ஹரே கிருஷ்ணா. இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. नमः ओं विष्णुपादाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यता देशतारिणे. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. हरे कृष्णा डिवोटीज. தேங்க்யூ. நீங்க யாரெல்லாம் வந்திருக்கீங்க, எனக்கு அட்டெண்டன்ஸ் வேணும், அதுக்காக நான் பாத்துக்கிறேன். குமாரி மாதாஜி இன்னைக்கு புதுசா வந்திருக்கீங்க போல இருக்கு. லக்ஷ்மி வெங்கட்ராமன் மாதாஜி. ஓகே ஓகே அட்டெண்ட் பண்ண மேடம், அட்டெண்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னால அட்டெண்ட் பண்ணலாம். ஓகே பிரபு. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கேக்குதா? கேக்குறது மாதாஜி. சொல்லுங்க சொல்லுங்க. கேக்குறது. ஆனா ரெகுலராவே அட்டெண்ட் பண்ணிட்டு இருக்கேன் மாதாஜி. ஓகே ஓகே ஓகே. நான் எனக்கு அட்டெண்டன்ஸ் தேவை, அதனால சரி நான் ஒரு சின்ன ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கலான்ட்டு தான், வேற ஒண்ணும் இல்ல. நான் இன்னைக்கு புதுசா இந்த நேம பார்த்தேனா அதான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. ஓகே தேங்க்யூ மாதாஜி. நானும் இப்ப செகண்ட் லெவல்ல ஃபுல் அட்டெண்டன்ஸ் இருக்கு மாதாஜி. இது வரைக்கும் ஜாயின் பண்ணிருக்கேன். ஓகே சரி ஓகே நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம எது வரைக்கும் முடிச்சிருக்கோம் அப்படின்னு ஞாபகம் இருக்கா? நீங்க நோட்ஸ் எடுத்துட்டு இருக்கீங்களா? நம்ம செகண்ட் சாப்டர் பார்த்துட்டு இருக்கோம். சாங்கிய யோகம் பார்த்துட்டு இருக்கோம். அதுல வந்து நம்ம எத்தனை ஸ்லோகம்ஸ் வந்து முடிச்சிருக்கோம், எது வரைக்கும் முடிச்சிருக்கோம்? 25 முடிச்சிட்டு 26 இது பண்ணிட்டு இருந்தோம்ல மாதாஜி. மாதாஜி 30 வரைக்கும் முடிச்சிருக்கோம் மாதாஜி. மிஸ் பண்ணிட்டீங்களோ? வேற யாராவது ஞாபகம் இருக்கா? 30 மாதாஜி. எஸ். மறந்துட்டீங்களோ? இல்ல மாதாஜி, நோட் பண்ணிட்டு தான். நீங்க ஒவ்வொரு கிளாஸ் ரெகுலர் அட்டெண்ட் பண்ணிட்டு இருக்கேன் எனக்கு. ஆனா மேபி 26 வரைக்கும் தான் ஞாபகம் மாதாஜி. அதான் சொன்னேன். நான் உங்களுக்கு அந்த கடல் அலைகள் வந்து இப்ப பீச்ல உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்ப வந்து ஃபர்ஸ்ட் கடல் அலைகள் இல்ல, அப்புறம் திடீர்னு ஒரு அலை தோன்றுகிறது, அப்ப திடீர்னு நடுவுல தோன்றுகிறது, ஃபர்ஸ்ட் தோன்றல, நடுவுல இடைப்பட்ட காலத்துல தோன்றுகிறது, அப்புறம் மறுபடியும் மறைஞ்சிருது அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னேன். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஆமா, அந்த சைல்ட்ஹுட் மெமரிஸ் அதே போல இப்ப அந்த மாதிரி. அது வந்து 28 ஸ்லோகம் சரிங்களா? நடுவுல தோன்றுகிறது, இடையில் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் தோன்றாமல் இருக்கிறது, அப்புறம் இடையில் தோன்றுகிறது, இறுதியில் அழிக்கப்படுகிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்ப அது 28 சரிங்களா? அப்ப நான் 28ல நிறுத்தி இருக்க மாட்டேன். ஏன்னா வந்து ஏதாவது ஒரு 30 அப்படின்னா ஒரு நம்மளுக்கு ஞாபகப்படுத்திக்கிறதுக்கு ஈஸியா இருக்குங்கிறதுக்காக 30th வரைக்கும் நான் எடுத்துட்டு 2 ஸ்லோகங்கள் மறுபடியும் எடுத்துட்டு நான் ஸ்டாப் பண்ணிருக்கேன். நீங்க இனிமே வந்து நான் கடைசியில முடிக்கும் போது நான் சொல்றேன், நீங்க நோட்ஸ் எழுதுறவங்க வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க சரிங்களா? அப்புறம் நீங்க யாரும் வந்து அந்த 5 விதமான வாயுக்கள் பத்தி கேட்டிருந்தீங்க. நீங்க கேட்டீங்களா? உங்களுக்கு இங்கிலீஷ்ல அனுப்புனா போதுமா இல்ல தமிழ்ல வேணுமா? இல்ல மாதாஜி, கொஞ்சம் தமிழ் அனுப்பிச்சுனா கொஞ்சம் பெட்டரா இருக்கும் மாதாஜி. சரி சரி ஓகே சரி மாதாஜி. நான் இன்னைக்கு
இன்னைக்கோ இல்ல நாளைக்கோ அனுப்புறேன். எனக்கு ஞாபகம் இருக்கு. ஆனா நான் உங்களுக்கு அனுப்ப மறந்து. அப்ப முடியறப்பயும் ஏதோ ஒரு ஸ்டோரி சொல்றேன்னு சொன்னீங்களே மாதாஜி. கரெக்ட். ஞாபகம் இருக்கு மாதாஜி. கண்டிப்பா. ஓகே. ஸ்டோரி என்ன அப்படிங்கறது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொல்லிடுறேன். மறுபிறவி இப்ப வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நம்ம வந்து நான் ஆன்மா, நான் வந்து உடல் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்ப வந்து இந்த புரிதல் வந்து நமக்கு எழுத்தளவுல இருக்கு. ஆனா இத வந்து நம்ம உணர்ந்து நம்ம வாழ்றோமா? ஒருத்தரை வந்து நம்ம பாக்குறோம், அவங்கள வந்து நம்மளுக்கு பிடிக்கல. ஒருத்தங்களை வந்து பாக்குறோம், அவங்கள நம்மளுக்கு ரொம்ப பிடிக்குது. இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய வந்து துவந்தங்கள் நமக்கு வந்து இருக்கு. அப்ப இந்த துவந்தங்கள் இருக்கிறதுனால நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நாம இன்னும் வந்து நம்ம உடல்னு தான் நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம இன்னும் ஆன்மான்னு வந்து நம்ம நினைக்கல. நம்மளுக்கு வந்து மறுபிறவி இந்த ஆன்மா வந்து நம்ம நான் இறந்ததுக்கு அப்புறம் என்னுடைய ஆன்மா வந்து இந்த உடலுக்கு தான் அழிவே தவிர ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது. அதை எதாலும் வந்து கொல்ல முடியாது, நினைக்க முடியாது, எரிக்க முடியாது அப்படின்னு அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம். லிஸ்ட் போட்டு பகவான் சொல்லியிருந்தாரு. ஆன்மாவுடைய அந்த குவாலிட்டிஸ் எல்லாம். சோ அந்த ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது. அந்த ஆன்மா வந்து பகவான்கிட்ட போய் நிற்கும் போது நம்ம செய்த கருமங்களுக்கு ஏற்ப, பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப நம்முடைய ஆசைகள், தீராத ஆசைகள் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கேற்ப இன்னொரு உடம்பு வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்ப நம்மளுக்கு என்ன இருக்கிறது அப்படின்னா மறுபிறவி இருக்கிறது. ஆனா நம்ம இத்தனை நாள் என்ன நினைச்சிட்டு இருந்தோம், நம்ம இறந்துட்டோம்னா நம்மளோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா பகவத்கீதை சொல்கிறது நமக்கு வந்து நம்மளுடைய ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது. அது மறுபடியும் பிறப்பு எடுத்துக்கொண்டே இருக்கும். நமக்கு கர்மங்கள் இருக்கிற வரைக்கும் அதை வந்து தீர்த்துக்கிறதுக்காக அது மறுபடியும் பிறப்பு எடுத்துக்கொண்டே இருக்கிறது அப்படின்னு. அப்போ மறுபிறவி அப்படிங்கிறது வந்து அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ இது வந்து இந்தியாவுல நடந்த கதை. இதனுடைய ரெஃபரன்ஸ் எல்லாம் என்கிட்ட இருக்கு. நான் இப்ப பக்கத்துல வச்சுக்கல. நான் அதனால உங்களுக்கு கரெக்டா நான் சொல்றேன். நான் உங்களுக்கு ரெஃபரன்ஸ் ஸ்டோரி மட்டும் சொல்லிடுறேன். ரெஃபரன்ஸ் வேணும்னா நான் உங்களுக்கு அடுத்த நாளைக்கு கிளாஸ்ல சொல்றேன். சரிங்களா? அப்போ வந்து ஒரு கல்கத்தாலயோ வடநாட்டுல, சரிங்களா, வடநாட்டுல ஒரு வீட்டுல வந்து ஒரு குழந்தை பிறந்துச்சு. அம்மா, அப்பா, ஒரு குழந்தை. சரிங்களா? அந்த அந்த குழந்தை வந்து 2 வயசு ஆகும்போது அதனுடைய பேச்சிலே வந்து மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சது. அந்த நீங்க வந்து என்னோட அம்மா அப்பா கிடையாது அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. நாங்க தானே உன்னோட அம்மா அப்பா, ஏன் இப்படி பேசுற? அந்த குழந்தை பேச ஆரம்பிக்கும் போது இதெல்லாம் சொல்லுது. ஒரு பெண் குழந்தை. அந்த குழந்தைக்கு சாந்தா தேவி அப்படின்னு பேரு. அந்த குழந்தை வந்து நீங்க என்னோட பெற்றோர் கிடையாது அப்படின்னு சொன்னா அந்த பெற்றோருக்கு ரொம்ப இதுவாயிடுச்சு, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்ன இந்த குழந்தை இப்படி சொல்லுது, நம்மளை பார்த்து பெற்றோர் கிடையாது அப்படின்னு சொல்லுது அப்படின்னு. அவங்க வந்து நான்வெஜ் சாப்பிடுறாங்க. அவங்க வீட்டுல நான்வெஜ் சாப்பிடுற பழக்கம் உண்டு. நான்வெஜ் சமைச்சு சாப்பிடுறாங்க. அப்ப இந்த குழந்தை என்ன சொல்லுது, நான் வந்து நான்வெஜ் எல்லாம் நான் சாப்பிட மாட்டேன், நான் வந்து வெஜிடேரியன் அப்படின்னு சொல்லுது. என்ன நீ சொல்ற? நீ வந்து எங்களோட பொண்ணு தானே, நாங்கெல்லாம் சாப்பிடும்போது நீ எப்படி சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது, இல்ல நான் வந்து எப்பவுமே வந்து வெஜிடேரியன் தான், நான் வந்து சாப்பிட்டதே கிடையாது இது வரைக்கும் சொல்லிட்டு அது மறுத்துடுது அந்த குழந்தை. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கு. இது வந்து என்னோட வீடு இல்ல, இது என்னோட ஊர் இல்ல, நீங்க என்னோட அம்மா அப்பா கிடையாது அப்படி எல்லாம் நிறைய சொல்லும் போது அந்த அப்பாவுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர், அவர் வந்து ஸ்கூல் ஹெட் மாஸ்டர், அவர் அந்த வீட்டுக்கு வர்றார். அப்ப வந்து இந்த குழந்தை வந்து அவர்கிட்டயும் வந்து இந்த மாதிரி சில விஷயங்களை பேச போக அவருக்கு வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட், அவரும் விளையாட்டா வந்து ஏதோ கேள்வி கேட்கிறார். அப்படியா, உனக்கு இவங்க 2 பேரும் அம்மா அப்பா இல்லையா? அப்ப வேற உன்னோட அம்மா அப்பா யாரு, எங்க இருக்காங்க அப்படி எல்லாம் கேட்கும்போது அந்த குழந்தை வந்து டான் பதில் சொல்லுது. நான் வந்து இந்த ஊர்ல பிறந்தேன், என்னோட அம்மா அப்பா பேரு இது, எனக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு கணவர் இருக்கிறாரு, கணவர் பேரு சௌத்ரி, எனக்கு ஒரு பையன் கூட இருக்கிறான் அப்படின்லாம் சொல்லுது. அப்படியா அப்படின்னு நிறைய அந்த அவர் வந்து எப்பெல்லாம் வர்றாரோ இந்த குழந்தையோட வாயை புடுங்குற மாதிரி வந்து இந்த குழந்தைகிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அந்த குழந்தையும் சில விஷயங்களை ஆணித்தரமாக சொல்கிறது. சோ ஆணித்தரமாக சொல்ல உடனே, சரி உங்க வீட்டோட அட்ரஸ் சொல்லுமா அப்படின்னு சொன்னா அந்த குழந்தை சொல்லுது அட்ரஸ். இதுதான் என்னோட அட்ரஸ் அப்படின்னு சொல்லுது. உடனே என்ன பண்ணார், ஒரு பேப்பரை எடுத்து அந்த அந்த அட்ரஸ்க்கு ஒரு கடிதம் எழுதுகிறார் அந்த ஹெட் மாஸ்டர், அப்பாவோட ஃப்ரெண்டு. அப்போ கரெக்டாக 1 மாதம் கழித்து அந்த அட்ரஸ்ல இருந்து இந்த இவங்களுக்கு ஒரு லெட்டர் வருகிறது, ஒரு கடிதம் வருகிறது.
அப்ப இந்த மாதிரி நிறைய டிரான்சாக்சன், இந்த மாதிரி ஒரு பொண்ணு இங்க இருக்கா, அவ வந்து உங்களோட அட்ரஸ் எல்லாம் சொல்றா, நீங்க வந்து கணவர்னு சொல்றா, அவளோட ஊர் இது அப்படின்னு சொல்றா, உங்களோட வீடு வேற அப்படின்னு சொல்றா, இந்த அம்மா அப்பாவை ஏத்துக்க மாட்டேங்கிறா, அப்படிங்கிற அந்த டிரான்சாக்சன் எல்லாம் கடிதங்கள் மூலமாக நிறைய நடக்கிறது. அப்ப ஒரு நாள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த ஊரிலே இருந்து அந்த கணவரான சௌத்ரியும் அந்த பையனும் வந்து இங்க வர்றாங்க. அந்த மாதிரி சரிங்களா? அந்த மாதிரி வரும்போது இவர் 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 வந்து இவர்தான் என்னோட கணவர் அப்படின்னு வந்து சௌத்ரி அப்படின்னு வந்து அந்த பையனை வந்து கட்டி அணைச்சு, இவன் என்னோட பையன் அப்படின்னு வந்து ரொம்ப அந்த சின்ன குழந்தை, அந்த குழந்தை சரிங்களா? அந்த குழந்தை வந்து உச்சி முகர்ந்து இது என்னோட பையன், இவனுக்கு இது பிடிக்கும் இது பிடிக்காது இப்படியெல்லாம் சொல்லுது. அப்போ வந்து இதையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்த கணவருக்கு ரொம்ப ஆச்சரியம். சரி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பேச போக அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாகி, நாங்கள் 2 பேரும் தனிமையில பேசணும். இந்த குழந்தையோட நான் தனிமையில என் ஒய்ஃப்னு சொல்ற இந்த குழந்தையோட நான் தனிமையில பேசணும்னு சொல்லிட்டு 2 பேரும் போய் தனிமையில பேசுறாங்க. அப்போ இருவருக்கும் மட்டுமே தெரிந்த நிறைய ரகசியங்கள் வந்து அந்த குழந்தை சொல்லுது. அப்ப வந்து ஆமா, வெளியில ஓடி வர்றாரு, கதவை திறந்துட்டு ஓடி வர்றாரு. ஓடி வந்து ஆமா ஆமா இது வந்து என்னுடைய மனைவியே தான், இது என்னுடைய மனைவியே தான் அப்படின்னு வந்து ஒத்துக்கிறாரு. அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த குழந்தைய கூப்பிட்டுட்டு இவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய ஊருக்கு போறாங்க. அங்க போகும்போதே, வண்டியில போகும்போதே இந்த தெருவுல வந்து ஒரு கடை இருக்கும், அங்க ஒரு ஸ்வீட் ஸ்டால் இருக்கும், அந்த கடையில நாங்க இதெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லுது அந்த குழந்தை. அந்த குழந்தை கணவரான அந்த மனிதரிடம் கேட்கிறது, நீங்க இன்னும் அந்த துவாரகாஸ்வரர் கோயிலுக்கு போய் விளக்கு போடுறீங்களா? நம்ம 2 பேரும் இருக்கும்போது நம்ம போட்டுட்டு இருந்தோமே, நீங்க இன்னும் அதுக்கு கடைபிடிக்கிறீங்களா? இப்ப வந்து அவர் வந்து 2ஆம் திருமணம் செய்து கொண்டார், இந்த மனைவி இறந்த உடனே. அப்ப கேட்கிறது அந்த குழந்தை, நம்ம யாராவது ஒருத்தர் இறந்துட்டோம்னா மறுமணம் செய்து கொள்ளக் கூடாதுன்னு நம்ம பேசிட்டு இருந்தோமே, நீங்க ஏன் மறுமணம் செய்து கொண்டீர்கள் அப்படின்னு கேக்குது. அப்புறம் வந்து அந்த தெரு போக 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 அப்புறம் இந்த தெருவுல வந்து இவருடைய நண்பர், என்னுடைய கணவருடைய நண்பர் வீடு இருக்குது, நாங்க அப்பப்ப அடிக்கடி இங்க வருவோம் அப்படிங்குது. அப்புறம் வண்டியை விட்டு இறங்கினோம்னா ஒரு முதியவர் நிக்கிறார், அவர் ஓடி போய் அவர் கால்ல விழுந்து வணங்குது அந்த குழந்தை. யார் இவர் அப்படின்னு கேட்டா, இது வந்து என் கணவருடைய அண்ணா, இவருக்கு வந்து ஊர்ல நல்ல பேர் இருக்கு அப்படின்னு. உள்ள போனா வயசான ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறாரு, அவர்கிட்டையும் விழுந்து வணங்கி ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்கிறது அந்த குழந்தை. இவர் யார் அப்படின்னு கேட்டா, என்னுடைய மாமனார் அப்படிங்கிறது. அப்புறம் வீட்டுக்குள்ள எல்லாம் போய் பார்த்துட்டு, உப்பு ஜாடி கடையில நான் ஒரு 10 ரூபாய் வச்சிருந்தேனே, அதை நீங்க எடுத்து செலவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேக்குது. ஆமா, நான் எடுத்து செலவு பண்ணிட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரம் இப்படி இப்படி சுத்தி பார்த்துட்டு, இது நம்முடைய வீடு இல்லையே அப்படின்னு சொல்லுது. ஏன்னா அவங்க இந்த பொண்ணு இறந்ததுக்கு அப்புறம் அவங்க வேற வீடு மாறிட்டாங்க. சோ அந்த அந்த வீடு மாறினதுனால இது நம்ம இருந்த வீடு இல்லையே அப்படின்னு அப்படி ரொம்ப கரெக்டா சொன்னோன்னு எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம். சோ இந்த விஷயம் வந்து வெளியில பரவி, அந்த விஷயம் வந்து எல்லா பேப்பர்லயும், ஜர்னல்ஸ்லயும், அந்த மீடியா, அப்ப வந்து மீடியா எல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். சோ எல்லா பேப்பர்லயும் வந்துச்சு, புக்ல நிறைய இதை பற்றி கதைகள் எல்லாம் வந்துச்சு. மகாத்மா காந்திஜியே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி இதை பற்றி ஆராய்ச்சி செய்வதற்காக, மறுபிறவியை பற்றி ஆராய்ச்சி செய்வதற்காக 11 பேர் கொண்ட ஒரு குழுவை வந்து அவர் வந்து அமைத்து கொடுத்தார் அப்படின்னு எல்லாம் சொல்லப்படுகிறது. சோ இந்த மறுபிறவி அப்படிங்கிறது வந்து மத்தவங்க வேணா நம்பாம இருக்கலாம், இந்த பௌதீகத்துல இருக்கிறவங்க வேணா நம்பாம இருக்கலாம். ஆனா பகவத்கீதை சொல்வது அனைத்தும் உண்மை. ஆன்மா இருக்கிறது, நாம் உடல் அல்ல, இந்த உடலுக்கு மட்டுமே அழிவு, ஆன்மாவுக்கு அழிவல்ல. இந்த ஆன்மா இன்னொரு உடலை வந்து பெற்றுக்கொள்கிறது அடுத்த பிறவியிலே அப்படிங்கிறது வந்து நிரூபணமாகிறது அப்படிங்கறது சொல்றதுக்காக தான் இந்த ஸ்டோரியை வந்து சொன்னேன். இது வந்து பாரதிய வித்யா பவன் நினைக்கிறேன், இதை பற்றி வந்து ஒரு புக் வந்து எழுதியிருக்காங்க. அந்த புக்கோட பேர் வந்து நான் மறந்துருச்சு, எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. நான் உங்களுக்கு வந்து நாளைக்கு வந்து ரெஃபரன்ஸ் கொடுக்குறேன், நீங்க அந்த புக்கை போய் பார்க்கலாம் சரிங்களா? சோ அந்த மாதிரி நிறைய வந்து ஆராய்ச்சிகள் எல்லாம் மேற்கொண்டார்கள் மறுபிறவியை பற்றி. சோ எதுவும் பௌதீகத்திலே வந்து இல்லைன்னு சொல்றது ஆன்மீகத்திலே இருக்கிறது. ஆன்மீகத்தின்படி நம்மளுக்கு ஆன்மா இருக்கிறது, ஆன்மாவுக்கு அழிவில்லை, மறுபிறவி உண்டு அப்படிங்கிறது இதிலிருந்து நிரூபணமாகிறது. இதை நீங்க ஒத்துக்குவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் இல்லைங்களா? சில பேருக்கு வந்து அந்த மாதிரி ஒரு உணர்வுகள் எல்லாமே இருக்கும். இப்ப ரொம்ப க்ளோஸா இருக்கிறவங்க வந்து பேசிக்கவே வேண்டாம், பேசாமலே அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கறத நம்மளால சொல்ல முடியும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு வேவ் லென்த் வந்து ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுடைய இது உணர்வுகள் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி இருக்கும்போது இதுவும் நடப்பதற்கு, ஆன்மீகத்திலே நடப்பதற்கு 100% சான்ஸ் இருக்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா.
இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன் ஸ்கிரீனை. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம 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 கிருஷ்ண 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 ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துவிட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Krishna, Hare Krishna, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama. நம்ம இந்த ஸ்லோகம் பார்த்தோம். ஆத்மாவை சிலர் ஆச்சரியமாக பார்க்கின்றனர், ஆச்சரியமாக கேட்கின்றனர் அப்படிங்கிற. சில பேர் எனக்கு இதை பத்தி எதுவும் புரியல போப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. இது என்ன அப்படின்னா ஆத்மாவுடைய குவாலிட்டிஸ் என்னென்ன அப்படின்னு நம்ம போட்டிருக்காங்க. நீங்க உங்களுக்கு சின்ன ஒரு அசைன்மெண்ட், இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் என்ன அப்படின்னு நீங்க எனக்கு நாளைக்கு சொல்லுங்க, லிஸ்ட் போட்டு சொல்லுங்க. ஆத்மாவினுடைய குவாலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறது. நான் ஆடிபிளா இருக்கிறேனா மாதாஜி? கேக்குது மாதாஜி. தேங்க்யூ. எஸ் மாதாஜி. தேங்க்யூ. சோ இன்னைக்கு கர்மகாண்டத்துல 31 இருந்து 38 வரைக்கும் கர்மகாண்டா. அதாவது நம்ம நம்ம செய்கின்ற மெட்டீரியல் டிசையர்ஸோட நம்ம செய்கின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸோட நம்ம செய்யறோம் பாத்தீங்கன்னா, அதுதான் கர்மகாண்டா, கர்மம். சோ நம்ம எல்லாருமே அந்த கர்மகாண்டத்துலதான் நம்ம இருக்கிறோம் இல்லைங்களா. சோ இதுதான் ஸ்டார்டிங் 31 இந்த கர்மகாண்டா பகுதியில என்ன சொல்கிறது இந்த ஸ்லோகம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். தர்மம் அபிசாவேஷ்ய நவிகம் விதும் அர்ஹசி தர்ம்யாதி யுத்யாச்ரேயோ யன்யத் சஸ்த்ரஸ்ய நவித்யதே. சோ இந்த ஸ்லோகம்
சத்திரியன் என்ற முறையில் உனக்கென்று உரிய கடமையை பற்றி கருதும் போது தர்மத்தின் கொள்கைகளுக்காக போராடுவதை காட்டிலும் வேறு சிறந்த கடமை உனக்கில்லை. எனவே தயங்க தேவையில்லை. உங்களுக்கு அந்த அர்ஜுனனுடைய நிலைமை தெரியும். எவ்வளவோ எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனாலும் வந்து காண்டீபத்தை கீழே போட்டவர் போட்ட மாதிரியே உட்கார்ந்து இருக்கிறார், அசைவே இல்லை இல்லைங்களா? சோ அதனால என்ன சொல்றார் பகவான் அப்படின்னா, நீ போர் புரிய தயங்க வேண்டாம். நீ வந்து என்ன பண்ணு, உனக்கு வந்து உன்னுடைய கடமையை பற்றி கருதும் போது, சத்திரியன் அப்படின்னா அவனுடைய கடமை நாட்டை காப்பது. அந்த கடமையை காக்கின்ற பொழுது அதுதான் உன்னோட தர்மம் கூட. தர்மம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு அர்த்தம் வந்து மதம், இன்னொரு அர்த்தம் வந்து கடமை. அப்போ சத்திரியனுக்கு ஒவ்வொருத்தருக்கும் பிரிஸ்கிரைப்ட் டியூட்டிஸ் இருக்கு இல்லைங்களா? சோ அந்த மாதிரி பிராமணர்களுக்கு என்று ஒரு பிரிஸ்கிரைப்டு டியூட்டி, சத்திரியர்களுக்கு, வைசியர்களுக்கு, சூத்திரர்களுக்கு இந்த வர்ணாசிரமத்துல இருக்கு. அந்த மாதிரி உன்னோட டியூட்டியை மட்டும் நீ செய்யி. அந்த மாதிரி செய்யும். அதை காட்டிலும் வேறு சிறந்த கடமை உனக்கில்லை. எனவே நீ தயங்க தேவையில்லை. தயங்காதே அர்ஜுனா அப்படின்னு வந்து சொல்றாரு. ஞானத்தின் அடிப்படையில் உன் கடமையை செய். சோ அந்த அறிவு இருந்தா நமக்கு என்ன டியூட்டி விதிச்சிருக்கோ அந்த டியூட்டியை நம்ம செஞ்சே ஆகணும். அதுல இருந்து தவறிவிட்டால் நாம் வந்து பாவம் செய்தவர்களாவோம் அப்படின்னு இங்க வந்து பகவான் சொல்றாரு. சோ நம்ம எல்லாருமே பந்தப்பட்டவர்கள். சோ கண்டிஷன்டு சோல்ஸ். நம்மளுக்கு எல்லாத்துக்குமே வந்து கடமைகள் இருக்கிறது. அதனால என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ உன்னுடைய கடமையை மட்டும் செய். நீ வந்து மத்ததுக்காக தயங்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. சோ இதுல வந்து சத்திரியர் அப்படிங்கிறவங்க வந்து 2ஆம் பிரிவினர். ஃபர்ஸ்ட் வந்து பிராமணர்கள். சோ சத் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா தீங்கு அப்படின்னு அர்த்தம். திராயதே அப்படின்னா என்ன அர்த்தம், நீக்குபவர்கள் அப்படின்னு, பாதுகாப்பு, தீயதிலிருந்து நம்மை வந்து காப்பவர்கள். சோ அதுதான் வந்து சத்திரியர் அப்படின்னு, தீங்கிலிருந்து பாதுகாப்பவர் சத்திரியர் என்று அழைக்கப்படுகிறார்கள். சத்திரியர்கள் வந்து அவங்களுக்கு வந்து போர் பயிற்சி வேண்டும். சும்மா ஒரு சத்திரியன், நான் வந்து சத்திரிய குலத்துல பிறந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு வார் பாயிண்ட்ல கொண்டு போய் நிறுத்திட்டா அவனால வந்து போர் செய்ய முடியாது. ஏன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நேருக்கு நேர் சண்டையை இட்டு அதை வந்து பயிற்சி செய்திருக்கணும் இல்லைங்களா? நம்ம ராணுவத்துல கூட நிறைய பயிற்சிகள், ரொம்ப கடினமான பயிற்சிகள் எல்லாம் கொடுக்குறாங்க. நிறைய பேர் வந்து ஓடியே வந்துருவாங்க. அந்த மாதிரி கடினமான பயிற்சிகள் எல்லாம் வந்து கொடுத்தா மட்டும்தான் அவர்களால தைரியமா போர் முனையில் நின்று எதிரிகளை வந்து எதிர்த்து போரிட முடியும். இல்லைன்னா ரொம்ப சாதாரணமா போர் செய்ய முடியாது. அதே மாதிரிதான் இந்த சத்திரிகள் என்ன செய்வாங்க, இன்னைக்கும் வந்து அந்த ஜெய்ப்பூர்ல வந்து அந்த மாதிரி ஒரு இது இருக்கு. என்ன பண்ணுவாங்கன்னா, காட்டுக்குள்ள போய் அந்த மிருகங்கள், கொடிய மிருகங்கள், சிங்கம், புலி, இதுங்களோட வந்து போர் செஞ்சு பழகுவாங்க. போர் செஞ்சு பழகினாதான் அவங்களுக்கு வந்து போர் முனையிலே வந்து போர் செய்ய முடியும். இல்லைன்னா ரத்தத்தை பார்த்தோன்னே மயங்கி கீழே விழுந்துட்டான்னு வச்சுக்கோங்க, அவனால எப்படி வந்து போர் செய்ய முடியும்? போர் செய்ய முடியாது. சோ இந்த வன்முறைக்கு பழக வேண்டும். சத்திரியர்கள் வன்முறைக்கு பழக வேண்டும். அப்படின்னா வன்முறை நல்லதா அப்படின்னு கேட்காதீங்க. வன்முறை எந்த இடத்துல காமிக்கணுமோ அந்த இடத்துல காமிச்சுதான் ஆகணும். சோ அப்போ நேருக்கு நேர் வந்து அந்த புலி சிங்கத்துக்கிட்ட வந்து போரிடுவான் சத்திரியன். தன்னுடைய கத்தியை கொண்டு என்ன ஆயுதம் வச்சிருக்கிறானோ அதை வச்சு அவன் வந்து போரிடுவான். அப்போ அந்த புலி கொல்லப்பட்டவுடன் அதை வந்து அரச மரியாதையுடன் அந்த புலி வந்து அடக்கம் செய்யப்படும். சோ இதுதான் வந்து அந்த ஜெய்ப்பூர் அரச வம்சத்துல இன்னைக்கும் கூட இந்த இது வந்து அனுஷ்டிக்கப்படுகிறது. அப்போ சவால் விட்டு கொலை புரிவதில் சத்திரியர்களுக்கு விசேஷ பயிற்சி அளிக்கப்படுகிறது. சவால் விடுறது, வாண்டா ஒண்டி கொண்டி, இந்த சின்ன பசங்க எல்லாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஒண்டி கொண்டி வாடா பாத்துக்கிறேன் அப்படின்னு, ஒத்தை கொத்த வாடா பாத்துக்கிறேன் அப்படின்னு, அந்த மாதிரி சவால் விடுறது. சோ எதிரிகளிடம் சவால் விட்டு ஜெயிக்கிறது அப்படிங்கிறது சத்திரியர்களுக்கு அவசியம். சோ யாரோ இப்ப துரியோதனன் வந்து வா போருக்குன்னு கூப்பிடுறான். இந்த அர்ஜுனன் வந்து போர் புரியாம நான் ஓடி போறேன், நான் காட்டுக்கு போறேன், பிச்சை எடுத்தாவது இருந்துக்கிறேன், நான் வந்து காட்டுக்கு போய் தவம் பண்றேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முட்டாள்தனம். நீ ஒரு முட்டாள் அப்படின்னே பகவான் வந்து திட்டார். ஏனெனில் தர்மத்தின் அடிப்படையிலான போர் சில நேரங்களில் அவசியமாகிறது. சோ தர்மத்தை காக்கணும் அப்படின்னா வன்முறை, அதாவது போர் அவசியமாகிறது. எனவே சந்நியாசம் என்று அழைக்கப்படும் துறவு வாழ்வை நேரடியாக ஏற்றுக்கொள்வது சத்திரியனுக்கு உரியதன்று. ஒரு சத்திரியன் ஒரு தவ வாழ்க்கையை, ஒரு சந்நியாச வாழ்க்கையை மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஒரு சத்திரியனா இருக்கிறவர் வந்து பிராமணரா மாற முடியாது, பிராமணரா இருக்கிறவர் வந்து சத்திரியரா மாற முடியாது. அவங்களுக்கு என்ன கடமை இருக்குதோ அதை மட்டும்தான் அவங்க வந்து செய்யணும். அரசியலில் அகிம்சை என்பது தந்திரமே ஒழிய கொள்கையோ உண்மையான நியதியோ ஆக முடியாது.
சோ அரசியல்ல வந்து நாங்க வந்து நம்ம காந்திஜி கூட சொன்னாரு, நான் வந்து அகிம்சை போராட்டம் தான் முக்கியம், அகிம்சையினாலதான் வந்து விடுதலை வாங்கிக்கணும், நம்ம வந்து போர் எதிர்த்து வந்து போரெல்லாம் செய்யக்கூடாது, போரெல்லாம் கூடாது இந்திய விடுதலைக்காக அப்படின்னு சொன்னாரு. ஆனா அதுவும் வந்து ஒரு அரசியல் தான் அப்படின்னு இங்க வந்து கூறப்பட்டிருக்கிறது. சோ ஆனா நம்மளுக்கு வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, இதுலயே வந்து 2 பேருக்கு கருத்து வேறுபாடுகள் கூட இருக்கும். நேதாஜியினாலதான் நம்மளுக்கு வந்து இது கிடைச்சது, சுதந்திரம் கிடைச்சது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சோ இந்த அகிம்சை அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு என்ன சொல்றாங்க, அரசியல் அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்போ இப்போ நிறைய இடத்துல வந்து யாகம், இந்த முன்னாடி யுகங்கள்ல வந்து சத்திய யுகம், துவேதா யுகம், இந்த மாதிரி முன்னாடி யுகங்கள்ல 4 யுகங்கள் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், இப்ப வந்து நடக்கிறது வந்து கலியுகம். சோ முன்னாடி யுகங்கள்ல வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வன்முறை அவசியம் அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா? வன்முறை எங்கெங்கெல்லாம் வந்து அவசியம் அப்படிங்கிறது போர் முனையில் அவசியம். இன்னொரு இடத்துல வன்முறை நடந்தது எப்போ? முன் யுகங்கள்ல. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாகத்துல வந்து விலங்குகளை வந்து பலியிடுவார்கள். யாகம் செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த பலியிடும் போது அந்த பலியிடும் அந்தணர்களும் கூட ஸ்வர்கலோகத்தை வந்து அடைந்தார்கள் அப்படின்னு வந்து அறநெறி நூல்கள் வந்து நம்மளுக்கு சொல்கிறது. ஆகவேஷு மிதோன்யம் ஜிகாம் சந்தோ மகிசித யுத்தமானா பரம் சக்தியா ஸ்வர்க்கம் யாந்திய பராமுகா அப்படின்னு வந்து நம்மளுக்கு ரெஃபரன்ஸ் இருக்கு. அறநூல்கள் வந்து இங்க சொல்லி இருக்கிறது. அந்த யாகத்திலே விலங்குகளை பலியிடும் அந்தணர்கள் ஸ்வர்கலோகங்களை அடைகிறார்கள். சோ பலியிடுகிற அந்தணர்கள் யாகம் செய்து அந்த யாகத்திலே வந்து மிருகங்களை பலியிடுகிறார்கள். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு குதிரையை பலியிடுகிறார்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த அந்தனர் வந்து ஸ்வர்க்கத்தை அடைகிறார். அந்த அந்தனர் அடைவதைப் போலவே இந்த சத்திரியர்களும், போரிலே ஈடுபடுகின்ற சத்திரியர்கள் எதிரி நாட்டு மன்னனிடம் போர் புரிகிறார்கள். அவர்களும் அங்கே வந்து வீர மரணம் அடையும் போது அவர்களும் வந்து ஸ்வர்க்கத்தை அடைகிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. அப்போ யாகத்திலே கொல்லப்பட்ட மிருகத்தின் கதி என்ன அப்படின்னு ஒரு கொஸ்டின் நம்மளுக்கு வரும் இல்லைங்களா? அது பாவமாச்சு, அதை வந்து விட்டுருக்கலாமே, வன்முறையாச்சு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஒண்ணு தோன்றும். அறநியதிப்படி என்ன அப்படின்னு கேட்டா, அது வன்முறையாக கருதவே கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டா, அந்த இனங்கள் இப்ப குதிரையா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த குதிரை வந்து சும்மா அதை வந்து பலி கொடுக்கல அப்படின்னா அது வந்து அடுத்த ஜென்மத்துல இன்னொரு விலங்காகவோ மரமாகவோ அந்த மாதிரி நிறைய ஜென்மங்கள் எடுத்து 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 எடுத்துதான் கடைசியில மனித பிறவிக்கு வரும். ஆனா இப்போ இந்த யாகத்திலே பலியிட்டதுனால அது என்ன ஆகும்னா ஸ்ட்ரெயிட்டா மனித பிறவிக்கு வந்துவிடும். உயர் இத வந்து அழைச்சிருது. ஹரே கிருஷ்ணா. மியூட்ல இருந்துட்டீங்கன்னா கொஞ்சம் எனக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாம. ஹரே கிருஷ்ணா. அப்போ அந்த மிருகங்கள் வந்து படிப்படியாக பரிணாம வளர்ச்சி அடையாமல் அது என்ன ஆச்சு, குதிரையிலிருந்து டைரக்டா மனுஷ பிறவிக்கு வந்துருச்சு. அதுக்கு நடுவுல இருக்கிற அந்த இப்ப எப்படி முதல்ல எல்லாம் வந்து டபுள் ப்ரமோஷன் கொடுப்பாங்க பாத்தீங்களா? இப்ப 3rd ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்காங்க, 4th ஸ்டாண்டர்ட் படிக்காமயே வந்து 5th போட்டுருவாங்க. அந்த டபுள் ப்ரமோஷன் இப்ப கிடையாது, முதல்ல இருந்துச்சு. சோ அந்த மாதிரி படிப்படியாக அடுத்த இனத்திற்கு செல்லாமல் அந்த குதிரையானது என்ன பண்ணும் அப்படின்னா அது டைரக்டாவே வந்து அடுத்த மனித பிறவியை அடைகின்றது. அப்போ அதனை பலியிடும் அந்தனரும் வந்து தேவலோகத்தை அடைகிறார். அதுவும் வந்து அந்த விலங்கும் வந்து மனித பிறவி அடைந்து விடுகிறது. சோ இது ரெண்டுமே அது அவங்களுக்கு ரெண்டும் நல்லதுதானே. அப்போ போர்க்களத்தில் உயிரை விடும் சத்திரர்களும் அதே மாதிரிதான் வந்து மேலுலகங்களை அடைகிறார்கள். இப்போ பகவான் முன்னாடி போர் புரிய அத்தனை வீரர்களுமே வந்து ஸ்வர்க்கத்தை அடைகிறார்கள். வீர மரணம் அடைந்து பகவான் முன்னாடி போர் புரிஞ்ச அத்தனை வீரர்களுக்கும் ஸ்வர்க்கம் கிடைக்கிறது. சோ இப்போ இருவிதமான கடமைகள் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. என்னென்ன கடமைகள்? ஸ்வதர்மங்கள். கடமைகளுக்கு என்ன பேரு? ஸ்வதர்மங்கள் அப்படின்னு பேரு. 2 விதமான கடமைகள். சோ இது என்ன அப்படின்னா உடல் சார்ந்த கடமைகள். உடல் சார்ந்த கடமைகள். சோ அறக்கொள்கைகளின் அடிப்படையில் முக்தி பெறுவதற்காக செயலாற்ற வேண்டும். சோ தான் பெற்றுள்ள உடலை சார்ந்த கடமைகள், அதாவது நம்ம பிறந்துட்டோம், அப்போ இந்த பிறப்பை வந்து நல்லபடியா கடக்கிறதுக்கு நம்ம வந்து வளர்ந்து நல்லபடியா படிச்சு நல்லபடியா வேலைக்கு போய் ஒரு குடும்பத்தை பார்த்து அந்த மாதிரி நம்மளுக்கு நிறைய கடமைகள் இருக்கிறது. அதெல்லாமே உடல் சார்ந்த கடமைகள். சோ இதையெல்லாம் வந்து செய்யும் போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதுலயே வந்து நம்ம மூழ்கி போயிடக்கூடாது. நம்ம முக்தி பெறுவதற்கு என்ன வழி அப்படிங்கிறத வந்து யோசிக்கணும்.
அப்போ இது வந்து உடல் சார்ந்த கடமைகள் ஒரு பக்கம். அப்போ நம்ம வந்து முக்தி பெற்ற பின்பு நம்மளுக்கு ஒரு கடமை இருக்கிறது. அது வந்து உடல் சார்ந்ததை வந்து அடிப்படையாக கொள்ளாமல் ஆன்மீகமாக மாறிவிடுகிறது. அப்போ பௌதீக கடமை வேற, ஆன்மீக கடமை வேற, 2 ஸ்வதர்மங்கள். சோ உடல் சார்ந்த வாழ்வில் அந்தணருக்கும் சத்திரியருக்கும் சில குறிப்பிட்ட கடமைகள் உள்ளன. அவை தவிர்க்க முடியாதவை. அந்தணருக்கு சில கடமைகள் இருக்கு, சத்திரியருக்கு அப்படின்னு சில கடமைகள் இருக்கு. அத வந்து நம்ம தவிர்க்கவே முடியாது. கண்டிப்பா செஞ்சுதான் ஆகணும். பிரிஸ்கிரைப் அதுல இருந்து வந்து தவறினா அது பாவமாக்கிவிடும். சோ அந்தணருக்குன்னு உள்ள கடமை என்னது? வேதங்களை கற்றல், வேதங்களை சொல்லிக் கொடுத்தல், இந்த மாதிரியாக நிறைய விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி சத்திரியருக்கு நம்ம நாட்டு மக்களை காப்பது, அட்மினிஸ்ட்ரேஷன், இதெல்லாமே கடமைகள் இருக்கிறது. இது தவிர்க்க முடியாது. சோ இந்த ஸ்வதர்மம் அப்படிங்கிறது யாரு சொன்னா? யாரு சொல்லலையே எனக்கு, நான் ஏன் செய்யணும் அப்படின்னு சொன்னா அது இல்ல, பகவான் சொன்னது. இது ஸ்வதர்மம் அப்படிங்கிறது கடவுளால் விதிக்கப்பட்டது. இது வந்து பின்னாடி வந்து 4th சாப்டர்ல நம்ம விரிவாக பார்ப்போம். சோ நம்ம உயர் அதிகாரிகளின் வழிகாட்டலின்படி, உயர் அதிகாரிகள் அப்படிங்கிறது யாரு? நம்மளுடைய ஆச்சாரியர்கள். அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி நம்மளுடைய கடமைகளை நிறைவேற்றுவதன் மூலம் நம்ம வந்து ஒரு கீழ் இருக்கிற பிளாட்ஃபார்ம்ல இருந்து நம்ம இப்போ ஹையர் பிளாட்ஃபார்முக்கு நம்ம உயர்த்தி கொள்ளலாம். சோ இதுதான் வந்து இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்லி இருக்கிறது. சோ கண்டிஷன்டு சோல்ஸ்க்கு என்ன கடமைகள், லிபரேட்டட் சோல்ஸ்க்கு என்ன கடமைகள் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். இப்ப அடுத்த ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். யத்ருச்யாசோபபன்னம் சர்க்கத்வாரம் அபாவ்ருதம் சுகின சத்ரிய பார்த்த லபந்தே யுக்தம் ஈத்ருஷம். சோ பார்த்தனே, வெளியே வரும் போர் வாய்ப்புகள் ஸ்வர்கலோகத்தின் கதவுகளை திறந்து விடுவதால் அவற்றை பெரும் அரச குலத்தோர் மகிழ்கின்றனர் அப்படிங்கிறாரு. சோ வெளியே வரும் போர் வந்துருச்சு அப்படின்னா அந்த போர் வீரர்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்களாம். ஏன்னா இந்த போரிலே மரணம் அடைந்தால் நேரா ஸ்வர்க்கத்துக்கு போயிடலாம் அப்படிங்கிறதுனால அது ஸ்வர்கலோகத்தின் கதவுகளை திறந்து வைக்கிறது. அதனால அரச குலத்தவர்கள், முக்கியமா சத்திரியர்கள் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஒரு சத்திரிய குலப்பெண் தனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்து விட்டால், ஆஹா, நம்முடைய நாட்டை காப்பதற்காக இவன் போர் புரிய மடிந்து நம்முடைய புகழை காப்பான் அப்படின்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்களாம் அந்த சத்திரிய குலப்பெண். சோ அந்த மாதிரி சண்டை போட சத்திரியன் தயங்க மாட்டான், ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவான், மகிழ்ச்சி அடைவான் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு சொல்கிறது. சோ இது மேலும் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த போரில் நான் நன்மை ஏதும் காணவில்லை. மறுபடியும் அர்ஜுனர் ஆரம்பிக்கிறாரு. எனக்கு இதுல வந்து என்ன நன்மை கிடைக்க போகிறது பகவானே? இது நிரந்தரமாக என்னை வந்து நரகத்திலே கொண்டு போய் தள்ளிவிடும். இவங்களை எல்லாம் நான் கொன்னேன்னா எனக்கு பாவம் வந்துரும், நான் நரகத்துக்கு போயிடுவேன் அப்படின்னு வந்து பகவான் கிட்ட சொல்லும் போது அர்ஜுனனுடைய இந்த மனப்பான்மையை வந்து பகவான் கண்டிக்கிறாரு. சோ அர்ஜுனனின் இது போன்ற வார்த்தைகள் எதனால வந்துச்சு அப்படின்னா, அவர் அறியாமையிலே இருக்கிறார், இக்னரன்ஸ்ல இருக்கிறார், அஞ்ஞானத்தினாலே வந்து இந்த மாதிரி பேசுறார். சோ தனக்குரிய கடமையை ஆற்ற வேண்டிய நேரத்தில் போர்க்களத்துல வந்து நின்னாச்சு போர் புரிய வந்து நின்னுட்டு நான் போர் புரிய மாட்டேன் அப்படின்னு சொன்னா, நான் அகிம்சையை கடைபிடிக்க விரும்புகிறேன் அப்படின்னு அர்ஜுனன் சொல்றது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். சோ இப்ப வந்து நீட் தேர்வு எழுதுறதுக்காக ஒரு பொண்ணு போயிடுச்சு, அங்க போயிட்டு வந்து நான் வந்து எக்ஸாம் எழுத விரும்பல அப்படின்னு சொன்னா அது எப்படி இருக்கு பாருங்க. எல்லாரும் திட்டுவாங்களா மாட்டாங்களா? போயாச்சு, போயிட்டு அதுக்கப்புறம் எழுத வேண்டியது தானே. எழுதுறதுக்கு எனக்கு பயமா இருக்குது, எனக்கு வேண்டாம், நான் வந்துடுறேன், நான் ஃபெயில் ஆயிடுவனும் அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொன்னா அது வந்து முட்டாள்தனம் இல்லைங்களா? அந்த மாதிரிதான் இவரும் சொல்றாரு. சோ போர்க்களத்தில் நின்று கொண்டிருக்கும் சத்திரியன் அகிம்சையை கடைபிடிக்க போவதாக கூறினால் அது முட்டாள்களின் கொள்கை. சோ இத வந்து எல்லா விதமான வியாசதேவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? பராசர ஸ்மிருதி அப்படிங்கிற இதுல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுன்னா, இந்த சத்திரியர்களுடைய கடமை என்ன அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. என்னன்னா, எல்லா விதமான துயரங்களில் இருந்தும் குடிமக்களை காப்பது சத்திரியனின் கடமை. அது மட்டும் கிடையாது, சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதற்காக சில சமயங்களில் வன்முறையை கையாள வேண்டும்.
சோ இப்ப வந்து ஒருத்தன் வந்து பெரிய தப்பு பண்ணிட்டான், கொலை பண்ணிட்டான் அப்படின்னா அவனை வந்து அகிம்சை, நான் வந்து யாரையும் கொல்ல மாட்டேன் அப்படின்னு வந்து ஜட்ஜ் வந்து நான் வந்து மரண தண்டனை இவனுக்கு விதிக்க மாட்டேன், வந்து அது வந்து தப்பு அப்படின்னு சொல்லுவாரா? மாட்டார் இல்லைங்களா? அவன் பெரிய கொலை குற்றம் செஞ்சிருக்கிறான், அவனுக்கு வந்து கண்டிப்பா மரண தண்டனை தான் கிடைக்கும். சோ வந்து அப்படி இருக்கும்போது வன்முறையை வந்து எந்த இடத்துல கையாளணும் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிருக்கணும். அது வந்து தப்பு கிடையாது, சில இடங்களில் கையாளத்தான் வேண்டும். அப்போ பொறாமை எண்ணம் கொண்ட மன்னர்களின் படை வீரர்களை வென்று உலகம் முழுவதும் தர்மத்தின் அடிப்படையில் அவன் ஆட்சி செலுத்த வேண்டும். சோ இப்ப வந்து யாரு? நெப்போலியன். அவர் என்ன பண்ணாரு? ஒவ்வொரு நாடா வந்து சண்டை போட்டு தன்னுடைய அந்த நாடுகளை வந்து தன்னுடைய நாட்டோட சேர்த்துக்கிட்டே வந்தார். அது தப்பான விஷயம் இல்லையா? எல்லாமே வந்து தனக்கு மட்டும்தான் சொந்தமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில வந்து அது வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. சோ அது வந்து பொறாமை எண்ணம் கொண்ட மன்னர்கள். சோ அந்த மத்தவங்க எல்லாம் வாழ வேண்டாமா? சோ அந்த மாதிரி ஒரு மன்னன் வந்து அறைகூவல் விடுக்கிறான், போருக்கு வா அப்படின்னு சொல்லும் போது இவர்கள் வந்து எதிர்த்து போரிடத்தான் வேண்டும். அதுதான் வந்து சத்திரியர்களுடைய கடமை. சோ எப்படி பார்த்தாலுமே வந்து அர்ஜுனன் வந்து சண்டையிலிருந்து விலகி போவதற்கு காரணமே இல்லை. சோ எதிரிகளை வென்று ஜெயிச்சுட்டான், போர்ல ஜெயிச்சுட்டான் அர்ஜுனன் அப்படின்னா அவனுக்கு அரச பதவி கிடைக்க போகிறது, ராஜ்யம் கிடைக்க போறது. அதை வச்சுட்டு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். இல்ல போர்ல அவன் வந்து இறந்துட்டான் அப்படின்னா சொர்க்கலோகம் அவனுக்கு திறந்திருக்கிறது. சோ சொர்க்கத்தை வந்து சென்று அடைவான். சோ மேலுலகத்தில் பிரவேசிப்பான். சோ எப்படி பார்த்தாலுமே போர் செய்வது மட்டும்தான் அவனுடைய கடமை. அவன் அதை செய்தே ஆக வேண்டும் அப்படின்னு பகவான் வந்து சொல்றார் இந்த ஸ்லோகத்துல. 33வது ஸ்லோகம். அத சேத்வம் இமம் தர்ம்யம் சங்கிராமம் ந கரிஷ்யசி தத ஸ்வதர்மம் கீர்த்திம் சகித்வா பாபம் அவாப்ஸ்யசி. சோ எனவே போரில் ஈடுபடுதல் என்னும் இந்த தர்மத்தின் கடமையில் நீ ஈடுபடாவிட்டால் உன்னுடைய கடமையிலிருந்து தவறியதற்கான பாவ விளைவுகளை நிச்சயமாக பெறுவதோடு சிறந்த போர் வீரன் அப்படிங்கிற பெருமையையும் நீ இழப்பாய் அப்படின்னு வந்து இங்க பகவான் சொல்றாரு. சோ இவன் மிகச்சிறந்த போர் வீரன் அர்ஜுனன். சோ அப்படிப்பட்ட அர்ஜுனன் வந்து என்ன சொல்றார்? நான் வந்து போர் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றார். சோ இதைதான் வந்து பகவான் வந்து இங்க எதிர்க்கிறார். சோ அர்ஜுனன் ஒரு புகழ்பெற்ற போர் வீரன். சிவபெருமான் உள்ளிட்ட பல தேவர்களுடன் சண்டையிட்டு பெரும் புகழ் பெற்றிருந்தான். வேடனின் உடையில் தோன்றிய சிவபெருமானுடன் போரிட்டு அவரை தோற்கடித்து மகிழ்வுறச் செய்ததால் பாசுபாஸ்திரம் என்னும் பாசுபத ஆஸ்திரம் அப்படிங்கறத வந்து பரிசா கொடுத்தாரு. அவன் ஒரு சிறந்த போர் வீரன் என்பதை எல்லோரும் அறிவர். துரோணாச்சாரியாரும் அவனுக்கு வரமளித்து ஆசிரியரையும் கொல்லக்கூடிய சிறப்பான ஆயுதத்தை பரிசளித்திருந்தார். தனது தந்தையான ஸ்வர்க்க மன்னன் இந்திரன் உட்பட பல அதிகாரிகளிடமிருந்தும் அவன் தனது போர்த்திறனுக்கான தகுதி சான்றிதழ்களை பெற்றிருந்தான். ஆனால் அவன் போரை புறக்கணித்தால் தன் கடமையிலிருந்து தவறுவது மட்டுமன்றி தனது புகழையும் நற்பெயரையும் இழந்து நரகத்துக்கு செல்ல தயாராவான். வேறு விதமாக சொன்னால் போரிலிருந்து பின்வாங்குவதால் அவன் நரகத்தை அடைவான், போர் புரிவதால் அல்ல. போர் புரிஞ்சா சொர்க்கத்துக்கு தான் போவான், போர் புரியலைன்னாதான் அவன் நரகத்துக்கு போவான் அப்படின்னு இங்க வந்து பகவான் வந்து சொல்றார். சோ 5 காரணம் சொல்லி வந்து அவரு போர் புரிய மாட்டேன்னு சொன்னாரு. இரக்கம், இன்பமின்மை, பாவச் செயல், அப்புறம் குடும்ப பாரம்பரியம் அழிந்துவிடும், அப்புறம் வந்து இன்டெசிஷன், சோ முடிவெடுக்க முடியாதது அப்படிங்கிற 5 ரீசன் சொல்லி அதுக்கு வந்து போர் செய்ய மாட்டேன்னு சொன்னாரு. அந்த 5 ரீசனுக்கும் இப்ப வந்து பகவான் வந்து கவுண்டர் கொடுக்கிறார் இந்த ஸ்லோகத்துல இருந்து ஆரம்பிச்சு. சோ இனி வரும் ஸ்லோகங்களில் இந்த 33ல இருந்து ஆரம்பிச்சு ஒவ்வொன்றுத்துக்கும் அவர் வந்து பதில் சொல்ல போறார். சோ போர் புரிந்தால் பின்விளைவுகள் மிக மிக மோசமாக இருக்கும் அப்படின்னு அர்ஜுனர் சொல்றாரு. ஆனா பகவான் சொல்றாரு, நீ போர் புரியாவிட்டால் தான் விளைவுகள் மோசமாக இருக்கும் அப்படின்னு வந்து பகவான் இங்க வந்து சொல்றாரு. சோ இதுக்கு முன்னாடி 32ல ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஓகே. விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்கும் போர் புரியலனா அப்படின்னு சொல்றாரு. அப்போ வனவாசத்தில் இருந்தாங்க பாத்தீங்களா, இவங்க வந்து 12 வருஷம் வந்து வனவாசத்துல இருந்தாங்க. அப்புறம் 1 வருஷம் வந்து அஞ்ஞான வாசத்துல இருந்தாங்க. சோ அப்போ
வனவாசத்தில் இருக்கும் போது அர்ஜுனர் வந்து சொர்க்கத்துக்கு போறார். அங்க போன தேவர்கள் வந்து இவருக்கு வந்து நிறைய ஆயுதங்களை வந்து வழங்குறாங்க. அந்த மாதிரிதான் காட்டுப்பன்றி ஒன்று, சரிங்களா, காட்டுப்பன்றி ஒன்று வந்து தாக்க வருகிறது அர்ஜுனன் வனவாசத்துல இருக்கும் போது. அப்ப அர்ஜுனர் வந்து குறிபார்த்து அந்த காட்டுப்பன்றியை வந்து அம்பை எய்து கொள்கிறார். அதே சமயத்துல அந்த காட்டுப்பன்றியை இன்னொரு அம்பு கூட வந்து தாக்குகிறது. அது எங்கிருந்து வருது அப்படின்னு கேட்டா ஒரு வேடனிடம் இருந்து வருகிறது. அப்போ இந்த காட்டுப்பன்றியை யார் அடித்துக் கொன்றார்கள்? அட் அ டைம்ல 2 அம்பும் வந்து அது தாக்கி கொண்டிருக்கு. அப்ப அந்த காட்டுப்பன்றி யாருக்கு சொந்தம் அப்படிங்கறதுல 2 பேத்துக்கும் வந்து ஒரு இது வந்துருச்சு, சண்டை வந்துருச்சு. சோ அவங்க 2 பேரும் நம்ம 2 பேரும் போர் புரியலாம், யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்குதான் அந்த காட்டுப்பன்றி அப்படிங்கிற மாதிரி சண்டை போடுறாங்க அந்த வேடனும் அர்ஜுனனும். அப்ப கடைசியில அந்த வேடன் வந்து தன்னுடைய சுய உருவை காட்டுகிறார். யார் அப்படின்னு கேட்டா சிவபெருமான். ஏன்னா அர்ஜுனன் போர் புரிகிற அந்த அழகை பார்த்து மெச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டு அவருக்கு பாசுபதாஸ்திரம் அப்படிங்கிற அந்த அஸ்திரத்தை வந்து வழங்குறார். சோ அவரை வந்து தொட்டு பார்க்கும்போது, அந்த வேடன் சண்டையிடும் போது அவரை தொட்டு பார்க்கும் போதுதான் ஒரு உணர்வு வருகிறது அர்ஜுனருக்கு. இவன் வந்து வேடன் அல்ல அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கிறார். கடைசியில வந்து அவர் வந்து தன்னுடைய சுய உருவை வந்து காமிக்கிறார். அப்ப வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு பாசுபாத ஆஸ்திரத்தை வந்து வழங்குறாரு. சோ இவருக்கு வந்து சவ்யசாட்சின் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. என்ன பேர், எதனால அப்படின்னு கேட்டா இவர் வந்து இரவிலும் கூட குறிதவறாமல் வந்து சண்டையிடுவதற்கு வல்லமை பெற்றவர். அவ்வளவு திறமைகள் வாய்ந்தவர் இவர். நம்மனால வந்து ஏதோ ஒரு கையில தான் எழுத முடியும் இல்லைங்களா? ஆனா சில பேர் இவருக்கு வந்து வலது கையிலயும் வந்து அம்பெய்வார் அதே போர்ஸ்ல. ஆனா அதே போர்ஸ்ல வந்து இடது கையில வந்து நம்மளால வேலை செய்ய முடியாது இல்லைங்களா? ஆனா இவர் வந்து அதே போர்ஸ வந்து இடது கையிலும் காமிப்பார். அவ்வளவு வந்து சிறப்புகள் வாய்ந்தவர். சோ இருட்டிலும் சண்டையிடுவார். சோ அந்த மாதிரி நிறைய சிறப்புகள் உடையவர். நீ போய் போர் புரிய மாட்டேன் அப்படின்னு பகவான் கிட்ட சொல்றத வந்து பகவான் வந்து ஏத்துக்கவே இல்லை. நீ எப்படிப்பட்டவன், இந்திரன், உன்னுடைய தந்தையான இந்திரனிடமே வந்து நிறைய சர்டிபிகேட் எல்லாம் வாங்கியிருக்க அப்படிங்கிறார். சோ நீ எவ்வளவு புகழ் பெற்றவன், உன்னை ஜெயிக்கவே முடியாதே, ஏண்டா நீ இந்த மாதிரி போர் புரிய மாட்டேன்னு சொல்ற அப்படின்னு அர்ஜுனன் கிட்ட வந்து கேட்கிறார். அதுதான் வந்து இந்த ஸ்லோகம். முப்பத்தி 4வது ஸ்லோகம் என்ன பண்ண சொல்றதுன்னு பார்க்கலாம். அகீர்த்திம் சாபிபூதானி கதயிஸ்யந்தி தேவ்யயாம் சம்பாவிதஸ்ய சா கீர்த்தி மரணாத் அதிரிச்யதே. மக்கள் உன்னை எப்போதும் இகழ்ந்து பேசிக் கொண்டிருப்பர். மதிக்கத்தக்க ஒருவனுக்கு அவமானம் மரணத்தை விட மோசமானது அப்படின்னு சொல்லிட்டார் பகவான். சோ நீ இப்ப வந்து போர்க்களத்துல வந்து நின்னுட்டு போர் புரிய மாட்டேன் அப்படின்னு நீ போன அப்படின்னா மக்கள் வந்து உன்னை வந்து இகழ்ந்து பேசுவார்கள். உன்னை வந்து ஒரு கோழை அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி நீ ஒரு பெரும் வீரன். அப்போ அந்த மாதிரி பேசுகின்ற பேச்சு, அந்த அவமானம் அப்படிங்கிறது வந்து மரணத்தை விட மோசமானது. மரணம் வந்தா கூட நம்ம அவ்வளவு கஷ்டப்பட மாட்டோம், இந்த அவமானம் வந்துருச்சுன்னா ரொம்ப கஷ்டப்படுவோம். அதனால இப்ப வந்து ஒரு ஆலோசகராக, நண்பராக இருக்கக்கூடிய பகவான் கிருஷ்ணர் வந்து போரிடம் இருக்கும் அர்ஜுனனுடைய எண்ணத்தை வந்து தப்பானது அப்படின்னு சொல்லி தன்னுடைய தீர்ப்பை சொல்றாரு. அர்ஜுனா, போர் தொடங்கும் முன்பே நீ போர்க்களத்தை விட்டு விலகினால் மக்கள் உன்னை கோழை என சொல்வார்கள், தூற்றுவார்கள். மக்கள் அவதூறு செய்தாலும் பரவாயில்லை, நான் போர்க்களத்தை விட்டு ஓடி எனது உயிரை காப்பாற்றிக் கொள்வேன் என்று நினைத்தால் அதைவிட நீ போரில் இறப்பதே மேலென்று நான் அறிவுறுத்துவேன். நீ போர் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி போர்க்களத்தை விட்டு போனா நான் அதை வந்து என்கரேஜ் பண்ண மாட்டேன். அதுக்கு பதிலா நீ போர் பண்ணி இறந்து போனா கூட பரவாயில்ல. உன்னை போன்ற மரியாதைக்குரிய மனிதனுக்கு, அவர் எப்படிப்பட்ட சிறப்புகள் வாய்ந்தவர் இல்லைங்களா அர்ஜுனர், அவரை வந்து யாருனாலுமே வெல்ல முடியாது, அப்படிப்பட்ட சிறப்புகள் வாய்ந்தவர். சோ அது வந்து உனக்கு அவமானம், அந்த அவமானம் வந்து மரணத்தை விட கொடியது. எனவே நீ வந்து உயிருக்கு பயந்து ஓடக்கூடாது. போரில் உழைப்பதே மேல், நீ போர் செய்வது மடிவதுதான் மேல். சோ எனது நட்பை, நான் வந்து உன்னோட நண்பனா இருக்கேன், உனக்கு குருவா இருக்கேன். இப்ப நான் சொன்ன பேச்ச நீ கேட்காம நீ போயிட்டேன்னா அப்போ என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து நீ தப்பா வந்து யூஸ் பண்ணிக்கிட்ட. அதனால அவமானம் தான் உனக்கு வரும். சமுதாயத்தில் உன்னுடைய பெருமையையும் நீ இழந்து விடுவாய்
அதனால போரில் பின்வாங்காதே, போர் செய்து நீ மரணமடை, அதுவே சிறந்தது அப்படின்னு பகவான் வந்து கடைசியா இறுதி தீர்ப்பு சொல்லிட்டார். கண்டிப்பா நீ வந்து போர் செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிறத வந்து வலியுறுத்தி சொல்றார். சோ ஏன் வந்து கோழை அப்படின்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற அந்த வார்த்தை அங்க ஏன் வந்து சொன்னார் பகவான் அப்படின்னு கேட்டா, அந்த 12 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு வருஷம் வந்து அஞ்ஞான வாசம், அதாவது மறைந்திருந்து வாழ வேண்டும். இந்த பாண்டவர்கள் 5 பாண்டவர்களும் மறைஞ்சிருக்கணும். அவங்க யாராவது கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா நீதான் வந்து பீமன், நீதான் அர்ஜுனன் அப்படின்னு வந்து அந்த மறைந்திருக்கும் போது கண்டுபிடிச்சிட்டா மறுபடியும் இன்னொரு 12 வருஷம். ஏன்னா துரியோதனனுக்கு அவங்கள காட்டிலேயே போட்டு சாகடிச்சிடணும் அப்படிங்கிற எண்ணம். அதனால வந்து மறுபடியும் ஒரு வருஷம் அந்த அஞ்ஞான வாசத்துல கண்டுபிடிச்சிட்டா மறுபடியும் வந்து அந்த 12 வருஷம் வாழணும் அப்படின்னு அந்த ஒரு கண்டிஷன் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த பஞ்சபாண்டவர்கள் எல்லாம் விராட மன்னன் அப்படிங்கிற மன்னர் கிட்ட போய் வேலையாட்களாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையாள் மாதிரி அங்க வந்து வேலை செஞ்சிருக்காங்க, மறைஞ்சிருக்கிறாங்க. அப்போ அர்ஜுனன் என்னவாக இருந்தான் அப்படின்னா, அர்ஜுனனுக்கு ஒரு சாபம் இருந்தது. என்ன அப்படின்னா, ஒரு வருடம் வந்து அவன் வந்து இந்த அழியாக பிறக்க வேண்டும், ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் அப்படிங்கிற ஒரு அழியாக பிறக்கணும் அப்படிங்கிற சாபம் இருந்தது. அதை வந்து இங்க வந்து யூஸ் பண்ணிட்டாங்க. அர்ஜுனன் வந்து ஒரு அழியாக மாறி அங்க வந்து அந்த விராட மன்னனுடைய பெண், அந்த பெண்ணுக்கு வந்து உத்தரைன்னு நினைக்கிறேன் பேரு, அவளுக்கு வந்து டான்ஸ் சொல்லி கொடுக்கணும், நாட்டியம் சொல்லி கொடுக்கிற அந்த ஆளாக வந்து இவர் வந்து மாறுறாரு. அப்போ அவருடைய பேர், அர்ஜுனனுடைய பேர் வந்து ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல அழி, அவருடைய பேர் வந்து பிருகன்னலை அப்படிங்கிறது. சோ அந்த மாதிரி வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதனாலதான் இங்க என்ன சொல்றார், ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல அழி அப்படிங்கிறார். நீ ஒரு கோழை அப்படிங்கிற அந்த அந்த சொல்ல வந்து ஏன் இங்க படுத்துறார் சொல்றார் அப்படின்னா அது இதுதான் காரணம். சோ அதனால நீ அழியா இருந்த இல்லையா, அதனாலதான் நீ வந்து போர் செய்யாம பயந்து ஓடுறேன்னு சொல்லி உன்னை எல்லாம் கோழைன்னு சொல்லி தூற்றுவார்கள் அப்படின்னு வந்து இங்க பகவான் வந்து சொல்றார். சோ இந்த ஸ்லோகம் 35 பயாத்ரணாத் உபரதம் மம்ஸ்யந்தே த்வாம் மகாரதா ஏசாம் சத்வம் பகூமதோ பூத்வா யாஸ்யசி லாவகம். உன்னுடைய பெயரிலும் புகழிலும் பெருமதிப்பு கொண்டிருக்கும் மிகச்சிறந்த போர் தலைவர்கள் நீ பயத்தால் போர்க்களத்தை விட்டு விலகிவிட்டதாக எண்ணி உன்னை முக்கியத்துவம் அற்றவனாக கருதுவர் அப்படின்னு நீங்க வந்து சொல்றார். நீ வந்து அவங்க மேல வச்சிருக்கிற அந்த கருணையினால இரக்கத்தினால உன்னுடைய ஆசிரியரை பார்த்து, உன்னுடைய தாத்தாவை பார்த்து, உன்னுடைய தம்பிகளை எல்லாம் பார்த்து கருணையினால வந்து வெளியில போறேங்கிற. ஆனா உன் மேல வந்து அவங்களுக்கு எல்லாம் பெரும் மதிப்பு இருக்கு. ஆனா நீ வந்து இப்ப போர்க்களத்தை விட்டு போன அப்படின்னா நீ உனக்கு வந்து அவ்வளவு முக்கியத்துவம் இம்பார்ட்டன்ஸ் இருக்காது. சோ அர்ஜுனனுக்கு தனது தீர்ப்பை வந்து தொடர்ந்து வழங்குகிறார். சகோதரர்கள் பாட்டனார்கள் ஆகியோரின் கருணையினால் சென்று விட்டதாக எண்ண மாட்டார்கள். கருணையினால் நீ போர்க்களத்தை விட்டு போனேன்னு சொல்ல மாட்டாங்க. சோ துரியோதனன் கர்ணன் போன்ற மாவீரர்கள் உனது உயிருக்கு பயந்து ஓடினாய் என்றே எண்ணுவர். நீ பயந்து போன அப்படின்னு தான் வந்து நினைப்பாங்க. சோ அப்போ எல்லாருக்கும் சாதாரண மக்களுக்கு வந்து உன் மேல வச்சிருக்கிற மதிப்பு என்ன ஆயிடும், அப்படியே வந்து வீணாகிவிடும். அவர்கள் வந்து உன்னை வந்து மதிக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து உன்னை ஆண்மையற்றவன் கோழை என்று கூற்றுவார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்றாரு. அவாச்யவாதாம் சபகூன் வதிஷ்யந்தி தவாஹிதா நித்தந்தஸ்தவ சாமத்யம் ததோ துக்கதரம் நுகிம். அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர். அதை விட முகுந்த தன்பம் தரக்கூடியது வேறு என்ன இருக்க முடியும். சோ உன்னை வந்து இந்த மாதிரி வந்து போல தகுதி இல்லாதவன் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசுவாங்க உன்னுடைய எதிரிகள். சோ அப்போ உன்னுடைய திறமையை வந்து குறைத்து மதிப்பிடுவார்கள். சோ அதெல்லாம் வந்து உனக்கு துன்பம் தரக்கூடியது. நீ இந்த மாதிரி நடந்துக்கிறியே, இது ஒரு ஆரியனுக்கு உரிய குணமே கிடையாது. ஒரு ஆரியன், ஒரு சத்திரியன் எப்படி நடந்துக்குவான், ஆனா நீ அதுக்கு எதிராக நீ பேசிக் கொண்டிருக்கிறாய் அப்படின்னு இங்க வந்து இந்த ஸ்லோகத்துல பகவான் நம்மளுக்கு சொல்றார். ஹதோ வா ப்ராப்ஸ்யசி ஸ்வர்க்கம் ஜித்வா வா வோஷ்யசே மகீம் தஸ்மாத் உத்திஷ்ட கௌந்தேய யுத்தாய கிருத நிச்சய. குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் ஸ்வர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகினை அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போரிடுவாயாக. சோ போர்ல வந்து
நீ இறந்துட்ட அப்படின்னா சொர்க்கத்துக்கு போவ, இல்ல ஜெயிச்சுட்ட அப்படின்னா நீ வந்து ராஜ்யத்தை அனுபவிக்கலாம். அதனால நீ வந்து தயங்காதே, எழுந்து போரிடு அப்படின்னு இங்க வந்து சொல்றாரு. சோ இந்த இரக்கம் அப்படிங்கிறது ஒரு சத்திரியனுக்கு உரிய குணமே அல்ல அப்படிங்கிறத இங்க மறுபடியும் மறுபடியும் பகவான் வந்து வலியுறுத்தி சொல்றார். சோ இந்த 38வது ஸ்லோகம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். சுக துக்கே சமே கிருத்வா லாபாலாபௌ ஜயாஜயௌ ததோ யுத்தாய யுஜ்யஸ்வ நைவம் பாபம் அவாப்ஸ்யசி. சோ இன்பம் துன்பம் லாபம் நஷ்டம் வெற்றி தோல்வி இவற்றை கருதாது போருக்காக போர் புரிவாயாக. அவ்வாறு செயலாற்றினால் என்றும் நீ பாவ விளைவுகளை அடைய மாட்டாய். சோ இந்த காரியம் வந்து நம்ம செய்யறோம், அதுல வந்து இன்பம் வருகிறது, துன்பம் வருகிறது. இத வந்து செஞ்சா லாபம் வரும், இதுல இத இப்படி செஞ்சா நஷ்டம் வரும், இத வந்து வெற்றி வரும், இதுல வந்து தோல்வி வரும் அப்படின்னு எல்லாம் நீ செயல்படாத. நீ போருக்காக போர் செய், போர் புரியணும்னு போர் செய். அதனால உனக்கு எந்த பாவமும் வந்து சேராது அப்படின்னு வந்து இங்க வந்து சொல்றாரு. சோ இங்க என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அர்ஜுனனுக்கு போருக்காக போர் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. கிருஷ்ணர் வந்து ஏன் அப்படின்னா, கிருஷ்ணர் இந்த போரை விரும்புகிறார். அப்போ நம்ம எல்லாமே பகவானுடைய சர்வன்ஸ், பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ். சோ அப்போ நம்ம யாருடைய திருப்திக்காக செயலாற்ற வேண்டும்? பகவானுடைய திருப்திக்காக மட்டுமே செயலாற்ற வேண்டும். அப்போ நமக்கு என்ன ஆசை, நமக்கு எது திருப்தி தரும் அப்படிங்கறதெல்லாம் தள்ளி வச்சுடணும். தள்ளி வச்சுட்டு பகவான் என்ன சொல்றாரோ அதை அப்படியே நிறைவேற்றணும். சோ அதுதான் நம்முடைய கடமை. கிருஷ்ண உணர்வின் செயல்கள்ல படும்போது ஒரு செயல் செய்கின்றோம், அதனால நமக்கு இன்பம் கிடைச்சாலும் சரி, துன்பம் கிடைச்சாலும் சரி, ஒரு கிருஷ்ண பக்தர் வந்து அதை வந்து இன்பமாகவோ துன்பமாகவோ எடுத்துக்க மாட்டார். வெற்றி வருகிறது, தோல்வி பெறுகிறது, அதை வந்து மதிப்பிட மாட்டார். அது வந்து பகவானுடைய கருணை. அது இன்பம் வந்தாலும் பகவான் கருணை, துன்பம் வந்தாலும் பகவானுடைய கருணை, வெற்றி வந்தாலும் பகவானுடைய கருணை, தோல்வி வந்தாலும் அது பகவானுடைய கருணை அப்படின்னு தான் நினைச்சுக்குவானே ஒழிய, இது நான் செய்யறேன், இதனால எனக்கு பாவ விளைவுகள் வரும், இந்த மாதிரி எல்லாம் போர் செய்யறதுனால அப்படின்னு நினைக்க மாட்டான். ஒரு கிருஷ்ண பக்தன் என்ன செய்வான்? எது வந்தாலும் அது பகவானுடைய கருணை, பகவானை திருப்திப்படுத்துவது மட்டுமே அவனுடைய நோக்கமாக இருக்கும். சோ அனைத்துமே கிருஷ்ணருக்காக செய்யப்பட வேண்டும் என்பது உன்னத உணர்வு. சோ பௌதீக செயல்களின் விளைவுகள் இங்கு இல்லை. அப்போ பௌதீக செயல்கள் அப்படின்னா நம்ம இப்ப இங்க எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறோமே, இந்த செயல்கள் செய்யும் போது, இந்த உலகத்துல நம்ம செயல்கள் செய்யும் போது அதனால வந்து பாவம் வரும், இல்லைன்னா புண்ணியம் வரும். எந்த செயல்கள் செய்தாலுமே ரெண்டுல ஏதாவது ஒண்ணு வரும். அப்ப இது எல்லாமே பௌதீக செயல்கள். ஆனா சத்துவ குணத்திலோ ரஜோகுணத்திலோ ஒருவன் தனது புலனுகர்ச்சிக்காக செயல்பட்டால் நல்ல அல்லது தீய விளைவுகளுக்கு உட்பட்டே ஆக வேண்டும். நம்ம எந்த குணத்துல இருந்தாலும் சரி, சத்துவ குணத்துல இருந்தாலும் சரி, ரஜோகுணத்துல இருந்தாலும் சரி, இந்த பௌதீக உலகத்துல நம்ம இந்த மெட்டீரியல் டிசைர்ஸ்க்காக நம்ம வந்து நம்ம கர்மாக்கள் செய்யும் போது அது அவளுக்கு இன்னும் ஏதாவது ஒண்ணு பாவம் இல்லைன்னா புண்ணியம் கண்டிப்பாக வரும். ஆனால் கிருஷ்ண உணர்வில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்தவன் அதன் பின் சாதாரண செயலின் நியதிப்படி யாருக்கும் கடன்பட்டவனாகவோ கடமைப்பட்டவனாகவோ இருப்பதில்லை அப்படின்னு யார் சொல்றாங்க? ஸ்ரீமத் பாகவதம் 11வது காண்டோல சொல்லப்பட்டிருக்கிறது. சோ நீ வந்து என்ன பண்ணணும்? யாருக்காக செய்யற, எனக்கு வந்து பாவம் வந்து சேரும் இதுல அப்படின்னு நினைக்க கூடாது. இது வந்து பகவானுடைய கட்டளை அப்படின்னு நீ செய்யும் போது, அது பகவானிட்ட சரணடைஞ்சு நீ செய்யும் போது அந்த விளைவுகள் வந்து உன்னை சேராது. அதனால நீ உனக்கு பாவமும் வராது, புண்ணியமும் வராது. அதனால நீ பயப்பட வேண்டாம் அப்படின்னு இங்க வந்து சொல்கிறது. சோ எல்லா கடமைகளும் ஸ்ரீமத் பாகவதம் என்ன சொல்கிறது? எல்லா கடமைகளையும் விட்டுவிட்டு முகுந்தனான கிருஷ்ணரிடம் எவன் ஒருவன் முழுமையாக சரணடைகிறானோ 100% பகவான் கிட்ட சரணடைஞ்சிடறாரு. நான் செய்யறேன் அப்படின்னு நினைக்கிறது இல்ல, பகவான் சொல்றார் நான் செய்யறேன் அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. அவர் தேவர்கள், முனிவர்கள், பொதுமக்கள், உறவினர், மனித சமுதாயம், முன்னோர்கள் என எவருக்குமே கடமைப்பட்டவனோ கடன்பட்டவனோ ஆக மாட்டான். அவங்களுக்கு எந்த கடமையும் கிடையாது. யாருக்கு? பகவான் கிட்ட 100% சரணடைஞ்சவர்களுக்கு. அப்போ அவங்களுக்கு வந்து இவங்களுக்கு தேவர்களுக்கு யத்னங்கள் செய்து நம்முடைய கடமையை நிறைவேற்றணும்,
முனிவர்களுக்கு, பொதுமக்களுக்கு, உறவினர்களுக்கு அப்படின்னு நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் இருக்கு. அந்த கடமைகளை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு இங்க அது ஏன் அப்படின்னு கேட்டா, இந்த பகவானிடம் சரணடைந்து விட்டாலே அவர்கள் அனைவருமே திருப்திப்படுத்தி விடலாம். அதனால நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு இங்க பகவான் மறைமுகமா கிருஷ்ணரால் அர்ஜுனனுக்கு இந்த ஸ்லோகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சோ இது என்ன சொல்றார் அப்படின்னா, இது எல்லாம் யாருக்கு அப்படின்னு கேட்டா, யார் பகவானிடம் முழுமையாக சரணடைந்திருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த கடமைகள் எல்லாம் இல்ல. ஆனா நம்ம எல்லாம் அந்த மாதிரி கிடையாது. நமக்கு எல்லாம் எல்லா கடமைகளுமே இருக்கிறது. நம்ம எல்லோருமே கிருஷ்ண உணர்விலே அந்த உன்னத உணர்வுக்கு நம்ம இன்னும் போகல. நம்ம எல்லாம் இப்ப சாதனா பக்தி தான் பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல தான் இருக்கோம். அதனால நீங்க தப்பா அர்த்தம் புரிஞ்சுக்க கூடாது. இதெல்லாம் ஆச்சாரியர்கள், அவர்களை எந்நேரமுமே பகவானோட ஐக்கியமாக இருப்பவர்கள், அவர்களுக்கு முழுமையாக சரணடைந்தவர்கள். அவர்கள் எந்த கடமையும் செய்ய வேண்டியது இல்லை. முனிவர்களை திருப்திப்படுத்தணும், பித்ருக்களை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது அப்படின்னு இந்த ஸ்லோகம் சொன்னாலும் அவர்கள் எல்லாருமே தங்களுடைய கடமைகளை சரிவர செய்து கொண்டே இருப்பார்கள். ஏன்னா அவர்கள் பெரியவர்கள். அவர்களை பார்த்து நம்ம அவர்களை பின்பற்றி நடப்போம். அதனால அவங்களுடைய கடமைகளை செய்து கொண்டேதான் இருப்பார்கள். ஸ்ரீல பிரபுபாதா அவர் முக்தி பெற்ற ஆத்மா. ஆனா அவர் டெய்லி 16 மாலை ஜபிப்பார். மங்களாரத்தில கண்டிப்பா இருப்பார். சோ எல்லா பூஜைகளும் என்னென்னலாம் இருக்கோ அத்தனையும் செய்து கொண்டே இருந்தார். ஏன்னா அவரை பார்ப்பவர்கள் அவரை பார்த்து அவர் பெரிய மனிதரை பார்த்து அவர் ஃபாலோ பண்ணணும். அதுக்காக அவர் செய்ய வேணுங்கிற அவசியம் இல்லைன்னா கூட அவர் எல்லாத்தையும் ரொம்ப கரெக்டா நியமங்களை கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வந்தார். ஏன்னா அவரை பார்த்து நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. இது சொல்லப்பட்டிருக்கிறதே ஒழிய, ஆனா எல்லா ஆச்சாரியர்களும் தங்களது எல்லாமே கரெக்டா தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க அப்படிங்கறத நம்ம மறந்துடக்கூடாது. ஏஷா தேவிகிதா சாங்கே புத்திர்யோகே இமம் சுனோ புத்யா யுக்தோ யயா பார்த்த கர்மபந்தம் பிரவாஸ்யசி. சாங்கிய தத்துவம்னா நான் இந்த உடல் அல்ல, ஆத்மா அப்படிங்கிற அந்த தத்துவத்தின் ஆய்வு அறிவை உனக்கு இதுவரை விளக்கினேன். சோ ஆத்ம தத்துவத்தை பத்தி நான் இதுவரைக்கும் உனக்கு சொல்லிட்டேன். அப்போ பலனை எதிர்பாராமல் ஒருவன் செய்யும் யோகத்தை பற்றிய அறிவை இப்போது கேள். அப்போ வித்தவுட் எனி எக்ஸ்பெக்டேஷன். சோ எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம நம்ம என்னைக்காவது கோயிலுக்கு போய் பகவான் கிட்ட அன்பினால கோயிலுக்கு போயிருக்கிறோமா அப்படின்னு கேட்டா ரொம்ப ரேர் தான் இல்லைங்களா? நம்ம ஏதாவது ஒண்ணு நம்மளுக்கு வேணும். சோ அதை வேண்டி எக்ஸ்பெக்டேஷன்ஸோட தான் நம்ம அட்லீஸ்ட் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறதுக்காகவாவது கோயிலுக்கு போவோம் இல்லைங்களா? சோ ஏதாவது ஒரு பலனை எதிர்பார்த்து தான் நம்ம எல்லாமே செயல்கள் செய்கின்றோம். அந்த மாதிரி பலனை எதிர்பார்த்து நம்ம செய்வோம். பலனை எதிர்பாராம யோகம் செய்தால், யோகம் அப்படின்னா ரிலேஷன்ஷிப் பிட்வீன் சோல் அண்ட் சூப்பர் சோல். நம்ம சோல், பகவான் சூப்பர் சோல். நம்ம ரெண்டு பேர்த்தையும் இணைக்கிறது என்ன? ஒரு ரிலேஷன்ஷிப், லிங்க் பிட்வீன் சோல் அண்ட் சூப்பர் சோல். சோ இந்த யோகம் அப்படின்னு நம்ம இது சொல்றோம். சரிங்களா? இப்போது கேள், நான் அதை பத்தி சொல்றேன். பலனை எதிர்பார்க்காம யோகம் செஞ்சா என்ன அப்படிங்கறத நான் அந்த அறிவை நான் உனக்கு சொல்ல போறேன். பிரித்தாவின் மகனே, பிரித்தா அப்படின்னா குந்திக்கு இன்னொரு பேர் பிரித்தா. இந்த அறிவோடு செயல்பட்டால் கர்ம பந்தத்திலிருந்து நீயே உன்னை விலக்கிக் கொள்ள முடியும். சோ இந்த அறிவினால எனக்கு என்ன பலன்? நம்மளுக்கு எப்பவுமே ஏதாவது ஒரு பலன் வேணும் இல்லைங்களா? இதை செஞ்சா என்ன கிடைக்கும் அப்படின்னு தான் நம்ம யோசிப்போம். இப்ப அதையும் சொல்றார் பகவான். இந்த மாதிரி பலன் கருதாமல் நீ இந்த யோகத்தை, பக்தியை செய்தால் என்ன அப்படின்னா கர்ம பந்தத்திலிருந்து நீ விலகி கொள்ள முடியும். நம்ம கர்மங்கள் செய்கின்றோம். கர்மங்கள்னா செயல்கள். அந்த செயல்கள் மூலமாக பாவ புண்ணியங்கள் நம்மளுக்கு கிடைக்கிறது. சோ நம்மளுக்கு அந்த மாதிரி விளைவுகள் நம்மளுக்கு வேண்டாம், அதுல இருந்து தப்பிச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சேன்னா நீ இந்த மாதிரி பலனை எதிர்பாராமல் செய். கர்மபந்தனம்னா பாவ புண்ணியங்கள், இதிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும். சோ எப்ப நம்மள கர்மபந்தனம் நல்லிப்பையாகி 0 ஆகுதோ அப்பதான் நம்ம பகவானை நோக்கி செய்ய முடியும். அப்பதான் நம்ம பகவானை சரணடைய முடியும். அப்பதான் நம்ம பகவானை அடைய முடியும் அப்படிங்கிறது தான் விதி. சோ அப்போ கர்மபந்தனம் நமக்கு இருந்தா நம்ம மறுபடியும் பிறப்பு இறப்பு சக்கரத்துல மாட்டிக்கிட்டு பிறந்து இறந்து நம்ம அந்த கர்மபந்தனத்தை 0 ஆக்கணும். அப்பதான் நம்மளுக்கு உயர்ந்த நிலைக்கு நம்மளால செல்ல முடியும். சோ இந்த கர்ம பந்தனத்தை தப்பிச்சு கொள்ளணும் அப்படின்னு நினைச்சா நம்ம பலன் கருதாமல் நாம் நம்ம செயல்கள் நம்ம அனைத்தும் செய்யணும் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது.
அப்போ நான் ஒரு விஷயம் சொன்னேன், பகவானின் திருப்திக்காக அப்படின்னு போன ஸ்லோகத்துல சொன்னேன். அப்போ பகவானுடைய திருப்திக்காக தான் செயல்படணும். இல்ல பகவானுடைய திருப்திக்காக, இல்ல நம்மளுடைய உயர் அதிகாரிகளின் திருப்திக்காக. உயர் அதிகாரின்னு சொல்றது நான் ஆச்சாரியர்களை சொல்றேன். இங்க ஆன்மீகத்துல உயர் அதிகாரி அப்படின்னா நம்மளுடைய ஆச்சாரியர்கள். ஆச்சாரியர்களுடைய திருப்திக்காக தான் நம்ம வந்து செயல்படணும். இப்போ குரு எடுத்துக்கோங்க, நம்மளுடைய ஆச்சாரியர். அவருடைய தொலைநோக்கு பார்வை நமக்கு இருக்காது. அவர் வந்து ஒரு செயலை செய்ய சொல்கிறார் அப்படின்னா நம்ம வந்து ஸ்மார்ட்டா திங்க் பண்றதா நினைச்சுட்டு ஏன் இப்படி செய்ய சொல்றார், இப்படி செஞ்சா வந்து தோல்விதானே கிடைக்கும், வெற்றி கிடைக்காதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரொம்ப நம்மள வந்து ரொம்ப டாப்பா நினைச்சுக்க கூடாது. சோ அந்த மாதிரி செய்யறதுக்கு பதிலா இப்படி செய்யலாமே அப்படின்னு அவர்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ண கூடாது. சோ அந்த மாதிரி செஞ்சு நம்ம செய்யற மாதிரி செஞ்சு வெற்றி பெற்றால் கூட அது நமக்கு உகந்தது அல்ல. சோ அதுக்கு பதிலா வந்து நம்ம இப்படி சொல்லலாம், அவர்கிட்ட வந்து சொல்லலாம். ஆனா அவர் என்ன சொல்கிறாரோ அவர் சொன்னபடி நம்ம செய்வது மட்டும்தான் நம்முடைய கடமை. அது தோல்வியிலே முடிந்தாலும் கூட அதனுடைய விளைவுகள் நம்மை சேராது. இப்போ நம்ம சொல்ற மாதிரி செஞ்சு வெற்றி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த விளைவுகளை நாம் தான் அனுபவிக்க வேண்டும். சோ அதனாலதான் குரு என்ன சொல்றாரோ அவருடைய தொலைநோக்கு பார்வை நம்மளுக்கு தெரியாது. அவர் சொன்னபடி செஞ்சுட்டு போறதுதான் நம்ம வந்து விளைவுகளிலே இருந்து தப்பித்துக் கொள்வதற்கு வழி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சோ ஆசிரமம் அப்படின்னா ஆசிரம். சோ 4 வர்ணம் 4 ஆசிரம். ஆசிரம் அப்படின்னா வழியே சென்று சிரமங்களை ஏற்றுக்கொள்வது. சோ யாருடைய உதவியுமே இல்லாம இந்த உலகத்துல வந்து வாழ முடியாது. சோ நமக்கு நிறைய பேர் வந்து உதவி செய்யறாங்க. நம்மளுடைய பேரண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு இந்த உடலை கொடுத்திருக்கிறாங்க. நம்முடைய ஆசிரியர் வந்து நம்மளுக்கு அறிவை கொடுத்திருக்கிறாங்க. இப்படி நிறைய லிஸ்ட் போட்டுக்கிட்டே போலாம் இல்லைங்களா? சோ அந்த பல விதங்களில் நாம் பல பேருக்கு வந்து நம்ம வந்து கடமைப்பட்டிருக்கிறோம், கடன் பட்டிருக்கிறோம். அப்போ எல்லா கடன்களையும் நம்ம வந்து அடைக்க முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாது. முக்கியமா நம்மளுடைய பெற்றோர்களுக்கு நம்மளுடைய கடன்களை அடைக்கவே முடியாது. அதனால பகவான் கிட்ட நம்ம வந்து ஒவ்வொருத்தருக்கும் அவங்க செஞ்ச கடமைக்கு ஏற்ப அவங்க செஞ்ச நம்ம கடன் பட்டிருப்போம். அவங்களுடைய கடன்களை தனித்தனியா அடைக்க முடியுமா? நம்மளுக்கு ஒரு ஜென்மம் பத்தாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, பகவான் கிட்ட சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னா பகவான் என்ன செய்வார் அப்படின்னா எல்லாரோட கடன்களையும் நம்ம வந்து கடன்பட்டவர்களை தீர்த்தவர்களாகி விடுவோம். அந்த கடனை வந்து தீர்த்தவர்களாகி விடுவோம் பகவானுக்கிட்ட சரணடைஞ்சிட்டோம்னா. சோ இந்த மாதிரி நான் சொன்னதை செய்தால் பகவான் சொல்றார், நான் சொன்னதை செஞ்சிட்டா நீ வந்து உன்னோட தாத்தா உன்னோட ஆசிரியர் எல்லோரையுமே சந்தோஷப்படுத்துறதுக்கு சமம். ஆனா அவங்கள சந்தோஷப்படுத்திட்டு நான் சொன்னதை நீ செய்யாம விட்டுட்ட அப்படின்னா நீ கடமை தவறியவன் ஆகிவிடுகிறாய் அப்படின்னு சொல்றாரு. அதனால பக்தி யோகத்தில் செயல்படு அப்படிங்கிறார். பலனை எதிர்பாராமல் செய்யும் யோகம் பக்தி யோகம். அதில் நீ செயல்படு அப்படிங்கறதுதான் இந்த 39வது ஸ்லோகத்துல நமக்கு சொல்றார். இப்போ இந்த இடத்துல 2 கபிலர், இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா 2 கபிலரை பத்தி சொல்லியிருப்பாங்க. ஒருத்தர் வந்து நாத்திக கபிலர், அவருடைய தத்துவம் நமக்கு தேவையில்லை. இன்னொருத்தர் வந்து தேவகுதியோடைய பிள்ளை. அவர் எங்க இதை பத்தி படிக்கலாம் அப்படின்னா ஸ்ரீமத் பாகவதத்துல படிக்கலாம். அவர் சொன்ன சாங்கிய தத்துவம் பத்தியும் இங்க வந்து விளக்கி சொல்லப்பட்டிருக்கிறது இந்த ஸ்லோகத்துல. சோ அவர் என்ன சொல்றார், ஆத்ம தத்துவத்தை தான் தன்னுடைய அம்மாவுக்கு போதிக்கிறார். சோ பரமாத்மாவாக ஏசாம் சதத யுக்தானா 10வது சாப்டர்ல நம்ம படிப்போம் அந்த ஒரு ஸ்லோகம். சோ பரமாத்மாவாக எல்லாருடைய இதயத்திலும் பகவான் உட்கார்ந்திருக்கிறார். சோ அவரோட நம்ம நேரடியாக தொடர்பு கொள்வதுதான் வந்து புத்தியோகம். புத்தியோகம் வேற, பக்தி தொண்டு வேற, பக்தி யோகம் வேற அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. எல்லாமே ஒண்ணுதான், பக்தி தான், பக்தி யோகம் தான். சோ எல்லாருடைய இதயத்திலும் பரமாத்மாவாக பகவான் வீற்றிருக்கிறார். நம்ம அவரோட நேரடியாக தொடர்பு கொள்வதுதான் பக்தி யோகம். அதான் வந்து சிம்பிளா நம்ம புரிஞ்சுக்கணும். சோ நமக்கு ஆதாயம் நாம் சந்தோஷமாக இருக்கிறதா. சோ நம்ம எங்கமே நம்மளுக்கு சந்தோஷத்தை தான் தேடி போறோம் இல்லைங்களா? இதுல சந்தோஷம் கிடைக்குமா, அதுல சந்தோஷம் கிடைக்குமா அப்படின்னு சந்தோஷத்தை தேடிதான் நம்ம வந்து ஓடிக்கொண்டே இருக்கிறோம். சோ நம்ம வந்து சேவை செய்து நமக்கு அந்த சந்தோஷம், நிரந்தரமான சந்தோஷம், நம்ம இந்த பௌதீக உலகத்திலே நாம் பெறுகின்ற சந்தோஷங்கள் எல்லாமே வந்து தற்காலிகமானது. அதுல வந்து அந்த சந்தோஷத்துக்கு எப்படி ஒரு துவக்கம் இருக்கிறதோ, ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கோ, அதே மாதிரி அது எண்டிங் பாயிண்ட் இருக்கு. நம்ம எல்லாருமே வந்து எப்பவுமே சந்தோஷமா இருக்கிறோமா? இல்ல.
எப்பவுமே வந்து கஷ்டத்துலதான் இருக்கிறோம். அப்பப்ப அங்கங்க ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்கள் வந்து போய் கொண்டிருக்கிறது, அவ்வளவுதான். சோ இந்த சந்தோஷம், நிரந்தரமான சந்தோஷம் அப்படிங்கிறது இங்க இல்லவே இல்லை, இந்த பௌதீக உலகத்துல இல்ல. அப்படின்னா நிரந்தரமான சந்தோஷம் எங்க கிடைக்கும்? பகவானோட நம்ம எப்ப போய் சேர்றோமோ அப்பதான் அந்த நிரந்தர சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். அப்போ நமக்கு இங்க வந்து அந்த நிரந்தர சந்தோஷத்தை வந்து நம்ம இங்கேயே அனுபவிக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா நாம் சேவை செய்யணும். யாருக்கு? பகவானுக்கு. டிவோஷனல் சர்வீஸ். அந்த சர்வீஸ் பண்ணும் போதுதான் நம்மளுக்கு வந்து சந்தோஷம் கிடைக்கும். இப்ப வந்து கோயிலுக்கு போறோம், நம்மளுக்கு வந்து ஒரு சர்வீஸ் கொடுக்குறாங்க, பாருங்க இந்த காய்கறி எல்லாம் வெட்டி கொடுங்க, இந்த பக்தர்களுக்கு எல்லாம் உணவு பரிமாறுங்க அப்படின்னு சொல்லும் போது வேண்டா வெறுப்பா, ஐயோ வந்துட்டோமே செய்வோம் அப்படின்னு ஒரு வேண்டா வெறுப்பா செய்யும் போது, இல்லைன்னா செய்யாம தவிர்த்துட்டு நம்ம போகும்போது சேவையிலிருந்து விலகுகிறோம். அப்போ சேவை செய்தால் நம்மளுக்கு சந்தோஷம் கிடைக்கும், சேவையிலிருந்து விலகினால் சந்தோஷமும் நம்மை விட்டு விலகிவிடும் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். சோ சேவை அப்படிங்கிறது நம்மளுக்கு நிரந்தர சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ 40வது ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஸ்லோகம். நேஹா விக்ரமனா சோஸ்திரி பிரத்யவாயோ ந வித்யதே ஸ்வல்பமப்யஸ்ய தர்மஸ்ய ராயதே மகதோபயாத். இந்த முயற்சியில் இந்த மாதிரி பக்தி செய்யறோம் பாத்தீங்களா, இந்த மாதிரி சர்வீஸ் பண்றோம் பாத்தீங்களா, இந்த சேவை செய்யும் போது, இந்த முயற்சியில் ஈடுபடும் போது குறைவோ, நம்மளுக்கு எந்த குறையும் வந்துராது, நம்மளுக்கு எந்த லாஸும் வந்துராது, இழப்போ இல்லை. இந்த வழியில் சிறிது முன்னேற்றம், சின்ன ஒரு முன்னேற்றம் கூட நமக்கு பெரிய பயத்திலிருந்து ஒருவனை காக்கும் அப்படின்னு இங்க வந்து இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. இது நம்மளுக்கு என்ன விளக்குகிறது அப்படி நம்ம பார்க்கலாம். கிருஷ்ண உணர்வில் செயல்படுதல், அதாவது நம்முடைய புலன்களை திருப்திப்படுத்தணும்னு செயல்படாம கிருஷ்ணருடைய திருப்திக்காக செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தெய்வீகமான குணம். சோ இது போன்ற செயல் செய்யும் போது ஒரு சிறு ஆரம்பம் கூட எந்த தடையும் காண்பதில்லை. சோ இந்த மாதிரி நம்ம ஒரு செயல் செய்ய ஆரம்பிக்கும் போது, பகவானோட கிருஷ்ண உணர்வில் ஆரம்பிக்கும் போது தடைகள் ஏற்படுவது கிடையாது. ஒரு சின்ன இழப்பு கூட நம்மளுக்கு நேராது. ஆனா பௌதீகத்துல, மெட்டீரியல் வேர்ல்ட்ல நம்ம ஒரு தொடங்கப்பட்ட ஒரு செயல் வெற்றி பெற்று ஆக வேண்டும், இல்லைன்னா அனைத்து முயற்சிகளுமே வீணாகிவிடும். நம்ம அதுக்கு போட்ட எஃபர்ட்ஸ் எல்லாமே வீணாயிடும் மெட்டீரியல் வேர்ல்டுல, பௌதீக உலகத்துல. ஆனா இதுவே ஆன்மீகத்துல செயல்படும் போது நம்மளுக்கு எந்த இழப்பும் கிடையாது. ஆனா கிருஷ்ண உணர்வில் தொடங்கப்பட்ட எல்லா செயல்களும் முடிவு பெறாவிடினும் நிரந்தர பலனை கொடுக்கும். எனவே கிருஷ்ண உணர்வில் செயல்படும் செயல் முற்று பெறாவிடினும் அதை செயலாற்றுபவர்களுக்கு எந்த இழப்பும் இல்லை. கிருஷ்ண உணர்வில் 1% செயல்பட்டாலும் நிரந்தர விளைவு உண்டு. நீங்கள் மீண்டும் 2வது சதவீதத்திலிருந்து தொடங்கலாம். ஆனால் ஜட செயல்களிலோ 100% வெற்றி இல்லாவிடில் ஒரு லாபமும் இல்லை. சோ இதுக்கு வந்து அஜாமிலன் ஸ்டோரிய ஒரு எக்ஸாம்பிளா சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி இப்ப நம்ம படிச்சதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பக்தி யோகத்தை வந்து எப்படி செய்வது. சோ இது பெரிய மரண பயத்திலிருந்து, நம்மளுக்கு பெரிய பயம் என்ன? மரண பயம். அந்த பயத்திலிருந்து இது நம்ம வந்து இந்த டிவோஷனல் சர்வீஸ், இந்த பக்தி யோகம் செய்ய செய்ய மரணமா அது என்ன வந்துட்டு போட்டுமே அப்படிங்கிற மாதிரி நம்ம மாறிடுவோம். நம்ம வந்து நம்மளுடைய டெத்துக்கு நம்மளை வந்து ப்ரிப்பேர் பண்ணிப்போம். நம்மளுக்கு அதனால எந்த பயம் இருக்காது. சோ எதிர்பார்ப்பு இல்லாமல் செயல்படுதல், எதிர்பார்ப்பு இல்லாம எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம பகவானுக்கு ரொம்ப அன்போட பக்தி செய்கிறது. எந்த சூழ்நிலையிலும் தடையில்லாமல் நம்மளுக்கு வந்து ஆரோக்கியம் இருக்கும், சில சமயம் ஆரோக்கியம் இருக்காது. ஆனா இருந்தாலும் இல்லாட்டினாலும் பக்தியை தொடர்ந்து செய்வது. நமக்கு சில சமயம் பொருள் செல்வம் இருக்கும், இருக்காது. ஆனாலும் நம்ம பக்தியை வந்து தொடர்ந்து செய்வது. சோ எந்த சூழ்நிலையிலும் டிவோஷனல் சர்வீஸ் பண்றது, பக்தி செய்வது. அப்போ எதிர்பார்ப்பு, சில பேர் ஒரு இஸ்கான்ல ஒரு பிரபுஜி கிட்ட வந்து ஒரு அம்மா கேட்டாங்க, நம்ம வந்து இஸ்கான்ல வந்து என் பையனை சேர்த்து விடலான் இருக்கேன், அப்போ அவனுக்கு வந்து சீக்கிரமா வந்து அவனுக்கு யூஎஸ் போறதுக்கு விசா கிடைச்சிடும் இல்லைங்களா அப்படின்னு கேக்குறாங்களாம். சோ எப்படி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பாருங்க, யூஎஸ் போகணும் அவங்க பிள்ளை, அதுக்கு வந்து இஸ்கான்ல சேர்ந்து மறைமுகமாக அவங்க வந்து ஒரு எதிர்பார்ப்போட வந்து இதுல வந்து சேர்றாங்க. சோ அந்த மாதிரிதான் வந்து இங்க இருக்கக்கூடாது.
அது வந்து ரொம்ப தப்பானது. ஒரு எதிர்பார்ப்போட நம்ம வந்து செயல்படுவோம். நம்ம என்ன சொல்றோம்? நம்ம எதிர்பார்ப்பே இல்லாமல் பலனை எதிர்பாராமல் செய்வதுதான் பக்தி தொண்டு. ஆனா இந்த மாதிரி எல்லாம் வந்து பக்தி தொண்டு அப்படிங்கிறது ஒத்துக்க முடியாது எதிர்பார்ப்போட. அப்போ வந்து இந்த சுதாமா ஸ்டோரி உங்களுக்கு தெரியும். கிருஷ்ணருடைய நண்பர் ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்கிறார். சோ ஒரு அவல் பொட்டணத்தை எடுத்துட்டு வந்து பகவானை சந்திக்க வருகிறார். அங்க அவருக்கு சிறப்பான வரவேற்பு. ஆனாலும் வந்து கொண்டு வந்த அவளை கூட கொடுக்க முடியாம வந்து கிளம்பிடுறார் சுதாமா. அத வெளியில கொண்டு காமிக்கிறதுக்கே வந்து வெக்கப்படுறார். ஏன்னா ஒரு கந்தல் துணியில முடிஞ்சு வச்சிருக்கிறார் அவளை. சோ அதை எடுக்கவே வந்து கூச்சப்படுறார். ஆனாலும் கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாரு, எனக்கு ஏதாவது கொண்டு கொடுத்திருப்பாங்களே அண்ணி, நீ என்ன கொண்டு வந்த அப்படின்னு கேட்கிறாங்க. அதை மறைச்சிட்டு போகும்போது அவர் வந்து பிடுங்குறார். சோ அதை பிடுங்க வாயில ஒரு அள்ளி போட்டுக்கிறார். அள்ளி போட்டோடனே அங்க அவங்களுடைய வீட்டுல சுதாமனுடைய குடும்பத்தின் நிலைமை வந்து அப்படியே மாறி விடுகிறது. மாளிகையா மாறிடுது. ஒரு சின்ன குடிசை, அங்க நிறைய செல்வங்கள் எல்லாம் சேர்ந்து எல்லாமே வந்து மாறிடுது. அந்த ஸ்டோரி உங்களுக்கு தெரியும். அப்போ சுதாமா வந்து எப்படி எதிர்பார்ப்பு இல்லாம வந்து செயல்பட்டதுனால இவ்வளோ செல்வங்கள் சேர்ந்ததே. அப்போ ஒருத்தர் கேட்கிறாராம் ஒரு சுவாமிஜி கிட்ட, நானும் அந்த மாதிரி எதிர்பார்ப்போட இல்லாம இருந்தா எனக்கு இவ்வளவு செல்வம் சேருமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப செல்வம் சேரணும் அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு தானே. சோ இந்த மாதிரி நம்முடைய பக்தி இருக்கக்கூடாது. சோ இதுதான் வந்து நம்ம 4 விதமான மக்கள் வந்து பகவானை வந்து சரணடைகிறார்கள். சுகுர்த்தினோ அப்படின்னு இன்னும் பின்னாடி வரப்போற ஸ்லோகத்துல பார்ப்போம். அர்த்தா, அர்த்தார்த்தி, ஜிக்னாசு, ஞானி அப்படிங்கிறவங்க. அர்த்தார்த்தி அர்த்தா அப்படின்னா நம்மளுடைய கஷ்டங்களுக்காக பகவானை அணுகுவது. அர்த்தார்த்தி அப்படின்னா செல்வத்தை வேண்டி அணுகுவது. அப்புறம் இன்னும் 2 பேர் இருக்காங்க, அது பின்னாடி பார்க்கலாம். சோ இந்த மாதிரி இருக்கிற நிலைமையில் இருந்து நம்ம இருக்கிறோம். ஆனா நம்ம இதே நிலைமையில நம்ம நீடிக்க கூடாது. நீடிச்சோம் அப்படின்னா அது பக்தி இல்லை. நம்ம ஒரு செல்வத்தை வேண்டி பகவான் கிட்ட போய் நின்னோம்னா நம்ம வந்து பெக்கர்ஸ். நம்ம வந்து பகவான் கிட்ட போய் எதையுமே வேண்டக்கூடாது. நம்மளுக்கு என்ன தரணும், எப்ப தரணும் அப்படிங்கறதெல்லாம் பகவானுக்கு நன்றாகவே தெரியும். இத கொடுத்தா அது நன்மையாக இருக்குமா இவனுக்கு அப்படின்னு யோசிச்சு பார்ப்பாங்க. ஒரு அம்மா இருக்காங்க, வீட்டுல சின்ன குழந்தை இருக்கு. பக்கத்துல யாரோ உறவினர்கள் வர்றாங்க அப்படின்னா ஒரு சாக்லேட் வாங்கிட்டு வந்து கொடுத்துடுறாங்க அந்த குழந்தைக்கு. அந்த வந்து உறவினர்களோ நெய்பர்களோ வந்து அந்த குழந்தைக்கு கொடுப்பாங்க இல்லையா. ஆனா அம்மா வந்து அவ்வளவு சாக்லேட்டே கொடுக்க மாட்டாங்க. இந்த குழந்தைக்கு சளி பிடிக்குமே, பூச்சி வருமே அப்படின்னு சொல்லி அதை வாங்கி வச்சிருவாங்க. அதே மாதிரிதான் மற்றவங்களுக்கு வந்து தெரியாது நமக்கு என்ன நன்மை அப்படிங்கிறது. ஆனா பகவானுக்கு தெரியும். பகவான் ஒரு தாயை போன்றவர். தன்னுடைய பிள்ளைகளுக்கு எதை தர வேண்டும், எப்போது தர வேண்டும், தரலாமா கூடாதா அப்படிங்கறதெல்லாம் அவர் தான் முடிவு செய்வார். அவருக்கு நன்றாக தெரியும். நம்ம போய் அவர்கிட்ட வந்து கேட்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது இல்லைங்களா. ஒரு 4 குழந்தைகள் இருக்கிற இடத்துல ஒவ்வொரு குழந்தையும் அம்மா கிட்ட, அம்மா எனக்கு இது வேணும், அம்மா அது வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கிக்கோ. ஆனா ஒரு குழந்தை வந்து, அம்மா எனக்கு எது நல்லதோ உனக்கு தெரியும், நீ பார்த்து செய்யுமா அப்படின்ட்டா எப்படி இருக்கும் அந்த அம்மாக்கு? ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், எப்படி இருக்கும் அந்த அம்மாவோட மனநிலை? யாராவது ஒருத்தர் பதில் சொல்லுங்க. மாதாஜி திருப்பி சொல்லுங்க, எனக்கு பிள்ளைகள் இருக்கிறது. 4 பிள்ளைகள் இருக்கும் போது ஒவ்வொரு பிள்ளையும் வந்து எனக்கு அது வேணுமா, இது வேணுமா அப்படின்னு கேட்டு வாங்கிக்குது சரிங்களா. அப்ப ஒரு குழந்தை வந்து, அம்மா நீ என்ன எனக்கு செய்யறியோ அது எனக்கு நல்லதாதான் இருக்கும், நீ எதை கொடுக்குறியோ நான் ஏத்துக்கிறேன்மா அப்படின்னு சொன்னா அந்த குழந்தை, அந்த அம்மாக்கு எப்படி இருக்கும்? அது எதிர்பார்க்கிறதை விட ஜாஸ்தியா கொடுப்பாங்க. ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. அதுதான் பகவான் சரிங்களா. எனக்கு என்ன நல்லதுன்னு உனக்கு தெரியும் பகவானே, நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதை ஏத்துக்கிறேன். இன்பம் கொடுத்தாலும் அது உங்களோட கருணை, துன்பம் கொடுத்தாலும் நான் என்னைக்கும் என்னவோ செஞ்சிருக்கேன், அதுக்காக நான் இப்ப இதை கழிச்சுட்டு போயிடுறேன், இந்த கர்மாவை நான் கழிச்சுட்டு போயிடுறேன் அப்படின்னு நினைக்கிறவன் தான் கிருஷ்ண பக்தன் சரிங்களா. கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்க. சோ அந்த மக்கள் வந்து இந்த நிலைமையில அர்த்தார்த்தி அப்படிங்கிற அந்த நிலைமையில வந்து நம்ம நீடிக்க கூடாது. சோ அந்த மாதிரிதான் வந்து நீடிப்பு அந்த மாதிரி இருக்காம அடுத்த இதுக்கு போயிடணும். சோ நம்ம வந்து சின்ன வயசுல நடக்கும்போது நம்ம யாரையாவது கைய பிடிச்சுக்கிறோம் இல்லைங்களா. கைய பிடிச்சு தத்தக்கா புத்தக்கான தத்தி தத்தி நடந்து போறோம். ஆனா 10 வயசு ஆனதுக்கு அப்புறமா அப்படியே நடந்து போறோமா? இல்ல. நம்ம வந்து நம்மளாலவே நம்ம முயற்சி செய்து நடக்கின்றோம். அதே மாதிரிதான் நம்ம முயற்சி செய்து பக்தி செய்து பகவான் கிட்ட வந்து முன்னேறணும். இந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸோட பக்தி செய்யறதை விட்டுட்டு எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம பலன் கருதாமல் வந்து பக்தி செய்யணும் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இப்ப இன்னொரு விஷயம் நம்ம இங்க படிச்சோம். இப்போ நம்ம 2வது பர்சன்ட்ல இருந்து பக்தி நம்ம சாதாரண பௌதீக செயல்கள்ல வந்து இன்னைக்கு நம்ம ஒரு பிஹெச்டி வாங்கின ஒரு பேராசிரியர், அவர் வந்து நிறைய பிஹெச்டி எல்லாம் வாங்கியிருக்கிறார், நல்ல சிறப்பான பேராசிரியர்.
அவர் இறந்து விடுகிறார். சோ அந்த பிஹெச்டி அவரோடயே போயிருச்சு இல்லைங்களா? அவர் இறந்ததுக்கு அப்புறம் பிஹெச்டி எல்லாம் இருக்கா? அவரே இல்ல, பிஹெச்டி எல்லாம் இல்ல. சோ அதே மாதிரி ஆனா பக்தியில வந்து நம்ம பக்தி செய்யறோம்னு வச்சுக்கோங்க, நம்ம ஒரு 2% பக்தி செய்யறோம் அப்படின்னா நம்ம அடுத்த பிறவிக்கு போகும்போது நம்ம அக்கவுண்ட்ல அதே 2% பக்தி இருக்கும். நம்ம அடுத்த பிறவியில 3% இருந்து நம்ம ஆரம்பிப்போம். இதுதான் பௌதீக செயல்களுக்கும் பக்தி செயல்களுக்கும் உள்ள வேறுபாடு. நம்ம இந்த ஜென்மத்துல டாக்டரா இருந்துட்டு அடுத்த ஜென்மத்திலையும் நான் டாக்டர் அப்படின்னு நம்ம போர்டு போட்டோம் அப்படின்னா நம்ம கிட்ட யாராவது மருத்துவம் செய்வதற்கு யாராவது வருவாங்களா? வருவாங்களா மாதாஜி, பிரபுஜி? மாட்டாங்க. வரமாட்டாங்க. வருவாங்களா மாதாஜி? வரமாட்டாங்க மாதாஜி. அப்போ இந்த பிறவியில் செய்கின்ற செயல்கள் எல்லாமே இந்த பிறவியோட முடிஞ்சிருச்சு. ஆனா நாம் இந்த பிறவியில் செய்கின்ற பக்தி மட்டும் நம்ம அக்கவுண்ட்லயே இருக்கு. சரிங்களா? அதனால நம்ம எந்த இடத்துல விட்டோமோ அந்த இடத்துல இருந்து நம்ம அடுத்த பிறவியில வந்து நம்ம பக்தியை தொடருவோம் அப்படிங்கறத நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். அப்போ பக்தனுடைய கணக்கை பகவான் பார்க்கிறார், பக்தர்கள் அல்லாதவர்களுடைய கணக்கை யமராஜர் பார்க்கிறார் அப்படிங்கறத நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். இந்த 41வது ஸ்லோகம் ஸ்ரீல பிரபுபாதருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஸ்லோகம். இது நிறைய இடத்துல கோட் பண்ணுவாரு. இது வந்து அவருக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்த ஸ்லோகம்னு கூட சொல்லுவாரு. சோ இது என்ன சொல்றது, இந்த ஸ்லோகம் என்ன சொல்றது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். விவசாயாத்மிகா புத்தி ஏகே குரு நந்தன பகு சாகாயனந்தாச்ச புத்தயோ விவசாயினாம். சோ இவ்வழியில் உள்ளோர் தனது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பர். எந்த வழியில? பக்தி யோகத்துல இருக்கிறவங்க, பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறவங்க, அந்த குறிக்கோள்ல திடமா இருப்பாங்க. இவர்களது லட்சியம் ஒன்று, இவங்களுக்கு ஒரே ஒரு கோல் தான். என்ன? குருவம்சத்தின் செல்வனே. குருவம்சத்தின் செல்வனே. குரு டைனாசிட்டியை சேர்ந்தவர் தான் அர்ஜுனர் இல்லைங்களா? அவருடைய டைனாசிட்டி பேர் வந்து குரு. அந்த குருவம்சத்தின் செல்வனே அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்றாரு பகவான் அர்ஜுனரை, தன்னுடைய நண்பனை. உறுதியற்றவரது அறிவு பல கிளைகளை கொண்டது. சோ எதுலையுமே பிக்ஸ் ஆகாம அவர் மனம் போன போக்கில செயல்பட்டா அவங்களுடைய லட்சியம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இட் ஹாஸ் மெனி ஆப்ஷன்ஸ். சோ இதுல போலாமா, அதுல போலாமா, இல்ல இங்கிருந்து அங்க போலாமா அப்படின்னு நிறைய ஆப்ஷன்ஸ் வச்சிருப்பாங்க. ஆனா உறுதியோட இருக்கிறவங்க மட்டும்தான், அவங்களுக்கு ஒரே ஒரு லட்சியம் தான். சோ பகவானை அடைவது, பகவானை திருப்தி செய்வது, பகவானுக்கு அன்பு தொண்டு செய்வது அப்படிங்கிறது மட்டும்தான். சோ அசையாத விசுவாசம் பகவான் மேல, கிருஷ்ண உணர்வில், கிருஷ்ணருடைய உணர்வில் வாழ்வில் மிக உயர்ந்த பக்குவ நிலைக்கு உயர்த்தப்படுவர். சோ என்னும் திடமான நம்பிக்கை. சோ கிருஷ்ண உணர்வு வந்துருச்சுன்னா வாழ்க்கையில ஹையஸ்ட் பிளாட்ஃபார்ம், அந்த பிளாட்ஃபார்முக்கு உயர்த்தப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு திடமான நம்பிக்கை தான் வந்து விவசாயாத்மிகா புத்தீர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த ஃபர்ஸ்ட் லைன்ல இருக்கு பாருங்க, விவசாயாத்மிகா புத்தீர் அப்படின்னா ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. சோ அப்படின்னு சைத்தன்ய சரிதாமிரதத்துல கூட சொல்லுகிறது. சோ நம்பிக்கை என்றால் மிகச்சிறந்த ஒன்றின் மீது அசையாத விசுவாசம். சோ மிகச்சிறந்த ஒன்று எது அப்படின்னா கிருஷ்ண பக்தி. அது மேல நம்பிக்கை வச்சுட்டோம்னா அது வந்து அசையாத விசுவாசம். கிருஷ்ண உணர்வின் கடமைகளில் ஈடுபட்டிருக்கும் போது குலப்பழக்கங்கள், தேசியம், மானிடம் முதலிய கடமைகளுடன் ஜட உலகில் உறவு கொள்ள வேண்டிய தேவையில்லை. அப்படின்னா கிருஷ்ணருக்கு நாம பக்தி செய்துட்டு இருக்கும் போது மற்ற அனைவரையுமே வந்து நம்ம திருப்திப்படுத்தினதற்கு சமம் அப்படிங்கிறார். மற்ற அனைவருமே நம்முடைய செயல்களில் திருப்தி அடைந்து விடுவார்கள். தனித்தனியா போய் செய்ய வேண்டியது இல்லை. குலத்திற்காக, தேசத்திற்காக, மானிடர்களுக்காக நாம் வந்து தனித்தனியா செய்ய வேண்டியது கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அது எப்படின்னா, நம்ம வந்து ஒரு வீட்டுல மரம் இருக்கு, செடி இருக்கு, அதுக்கு வந்து பூவுக்கு தனியா தண்ணி ஊத்துறது, காய்க்கு தனியா தண்ணி ஊத்துறது, இலைக்கு தனியா தண்ணி ஊத்துறது, அப்படி ஊத்துறோமா இல்ல வேருக்கு மட்டும் தண்ணி ஊத்துறோமா?
வேருக்கு மட்டும்தான் மாதாஜி. வேருக்கு மட்டும் தண்ணி ஊத்தும் போது அது எல்லா பார்ட்ஸுக்குமே வந்து ஈக்குவலா எனர்ஜியை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுது இல்லைங்களா? அந்த மாதிரிதான் கிருஷ்ணரை மட்டுமே வழிபட்டால் போதும், அவரை மட்டுமே திருப்திப்படுத்துவதற்கான செயல்களில் ஈடுபட்டால் போதும், மற்ற அனைவருமே வந்து அதனாலேயே வந்து திருப்தி அடைந்து விடுவார்கள். தனித்தனியா போய் அவர்களுக்கு எதுவும் திருப்தி அடைவதற்காக செய்ய வேண்டிய தேவையில்லை. அப்படிங்கிறதுக்காக தான் இங்க வந்து இந்த எக்ஸாம்பிள வந்து நம்மளுக்கு சொல்லி இருக்காங்க. கிருஷ்ண உணர்வில் சான்றோனாக வேண்டும் என்றால் உறுதியோடு செயல்பட்டு கிருஷ்ணரின் பிரதிநிதியிடம் கீழ்ப்படிந்து அந்த அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் கட்டளைகளை வாழ்வின் குறிக்கோள்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். சரி, எப்படி வந்து நான் கிருஷ்ண உணர்வுல வந்து ஒரு சிறந்த சான்றோனாக மாறுவது அப்படின்னு கேட்டா, பகவான் கிருஷ்ணருடைய பிரதிநிதி யாரு அப்படின்னு பார்த்தா குரு. சோ அவர்கிட்ட வந்து நம்ம வந்து நம்ம கீழ்ப்படிந்து நடக்கணும். நம்ம வந்து அவர்கிட்ட ஒப்பிச்சிடணும். நம்மளை ஒப்பிச்சுட்டு அவர் என்ன சொல்றாரோ அதன்படி கேட்டு நடக்கணும். அவருடைய கட்டளைகளை கீழ்ப்படிந்து நடக்கணும். ஸ்ரீல பிரபுபாதா என்ன பண்ணினார்? அவருடைய குருவின் பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் அவருடைய கட்டளை என்னவோ அதை நிறைவேற்றுவதிலே வந்து அவ்வளவு கண்ணும் கருத்துமாக இருந்தார். அவருக்கு நிறைய தடவை வந்து அமெரிக்கா போகும்போது கூட அந்த ஜலதூதா அப்படிங்கிற சரக்கு கப்பல்ல போனார். சோ ரொம்ப 2 தடவை ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. சோ அதையெல்லாம் வந்து அவர் பொருட்படுத்தவே இல்லை. அவருக்கு எல்லாமே என்னவாக இருந்தது? தன்னுடைய குரு சொன்ன மேற்கத்திய நாடுகளிலே கிருஷ்ண பக்தியை பரப்பு, வேத இலக்கியங்களை வந்து ஆங்கிலத்தில் புலமை வாய்ந்தவர் ஸ்ரீல பிரபுபாதா. அதனால வந்து மேலை நாட்டவர்கள் எல்லாம் வந்து சமஸ்கிருதத்துல இருந்துச்சு நம்மளுடைய வேத இலக்கியங்கள் எல்லாமே. அதனால சமஸ்கிருதத்தை வந்து படித்து புரிந்து கொள்வதற்கு கடினமாக இருக்கும். அதனால பகவான் ஸ்ரீல பிரபுபாதா ரொம்ப ஆங்கிலத்தில் புலமை வாய்ந்தவராக இருந்ததுனால அவர் வந்து என்ன பண்ணார்? டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லுறார். டிரான்ஸ்லேட் பண்ணிடு அப்படின்னு சொன்னாரு. சோ அந்த மாதிரி அவர் எக்கச்சக்கமான 80க்கும் மேற்பட்ட இலக்கியங்களை, வேத இலக்கியங்களை டிரான்ஸ்லேட் பண்ணிருந்தனாலதான் நம்ம இன்னைக்கு வந்து ரொம்ப ஈஸியா படிக்க முடியுது. சோ ஸ்ரீமத் பாகவதத்தைன்னா ரொம்ப அவருடைய கடைசி காலங்கள்ல வந்து டிரான்ஸ்லேட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்பட்டார். ஆனா வந்து அவர் என்ன சொன்னார்னா, நான் இதை வந்து முடிக்காம நான் போக மாட்டேன் அப்படின்னு அவ்வளவு தன்னுடைய குருவினுடைய கட்டளை நிறைவேற்றுவதில் அவ்வளவு வந்து கண்ணும் கருத்துமாக இருந்து பகவான் அவருடைய குறிக்கோளை நிறைவேற்றினார். அது வந்து ரொம்ப சுலபமான காரியம் கிடையாது. 108 வைணவ ஆலயங்களை வந்து வேர்ல்ட் வைட் அவர் வந்து நிர்மாணித்தார். அந்த வயசுல வந்து நம்ம 70வது வயசுல வந்து அவர் செய்யறார் அப்படின்னா அது வந்து ரொம்ப மிகப்பெரிய ஆச்சரியம் தான். அது வந்து பகவானுடைய கருணை இல்லாம அது நடக்கவே நடக்காது அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சோ அவர் அழகா வந்து பிருந்தாவனத்துல ராதா தாமோதர டெம்பிள்ல வந்து அழகா வந்து அவருக்கு ஒரு இடம் இருந்தது. அழகா வந்து பூஜைகள்ல கலந்துப்பார். அவர் வந்து நல்லபடியாக பூஜையில கலந்துட்டு பிரசாதம் எடுத்துட்டு ரொம்ப பீஸ்ஃபுல்லான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். ஆனா அப்படி அவர் செய்ய விரும்பவில்லை. அப்படிங்கிறதுதான் அவர் குருவனுடைய கட்டளையை நிறைவேற்றுவதே லட்சியமாக வந்து அவர் வந்து மாற்றி வச்சிருந்தார். அதனால அந்த லட்சியத்தை நிறைவேற்றுவதற்காக அவர் கடினமாக உழைத்தார் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சோ அப்படி இருக்கும்போது யாரை குருவாக ஏற்றுக்கொள்வது? இன்னைக்கு நிறைய பேரு காவி கட்டிட்டு நான் தான் குரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி நான் தான் குரு அப்படின்னு யார் சொல்றாங்களோ அவங்களை நம்பவே கூடாது. ஏன்னா குரு வந்து நான் தான் குரு அப்படின்னு எந்த உண்மையான குருவும் சொல்வது கிடையாது. அப்போ யாரை வந்து குருவாக ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப கரெக்டா இருக்கணும். நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். சோ மக்களை கிருஷ்ணருக்கு யார் வந்து சரணடைய வைக்கிறார்களோ, மக்களை எந்த குரு கிருஷ்ணருக்கு சரணடைவதற்கு என்னென்ன வழிகள் இருக்கிறதோ அதையெல்லாம் சொல்லி தருகிறாரோ அவரைதான் வந்து நம்ம வந்து அங்கீகரிக்கப்பட்ட குருவாக ஏற்றுக்கொள்ளணும். சோ அவர்தான் வந்து சீட பரம்பரையிலே வந்தவர். நம்மளுக்கு தெரியும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், அதுக்கப்புறம் வந்து பிரம்மா கிட்ட இருந்து நாரதர் கிட்ட இருந்து அப்படியே வழியாக குருக்கள் வழியாக வந்து ஸ்ரீல பிரபுபாதா 32வது குருவாக இருக்கிறார் பிரம்ம கௌடிய சம்பிரதாயத்துல. சோ அந்த மாதிரி ஒரு சீட பரம்பரையில் வந்த குருவைத்தான் நாம ஏத்துக்கணும். இன்னும் 2-3 சம்பிரதாயம் கூட இருக்கு. 4 சம்பிரதாயம் மொத்தம் இல்லைங்களா? அது உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க அந்த ஃபர்ஸ்ட் லெவல் 1லயே படிச்சிருப்பீங்க. ஸ்ரீ சம்பிரதாயம், அப்புறம் குமார சம்பிரதாயம், விஷ்ணு சம்பிரதாயம், இதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். சோ இதெல்லாமே அத்தன்டிக் தான். இதுல ஒண்ணுதான் நம்ம தேர்ந்தெடுக்கணுமே ஒழிய நம்ம வந்து நான் குரு அப்படின்னு யார் வந்து சொல்லிக்கிறாங்களோ அந்த சீட பரம்பரையில் வராத குருக்களை வந்து நம்ம குருவாக ஏற்றுக்கொண்டால் கடைசியில வந்து நம்ம ஏமாந்து போவோம். அந்த ஏமாற்றத்தை வந்து தவிர்க்கணும் அப்படின்னா
சீட பரம்பரையில் வந்த ஒருத்தர் டிசிப்ளிக் சக்சஷன்ல வந்த ஒரு குருவை தான் நாம் குருவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். சோ ஏதோ நம்ம கோயிலுக்கு போனோம், சத் சங்கம் கேட்டோம், அங்க ஏதோ சின்ன சர்வீஸ் கொடுத்தாங்க, செஞ்சோம், பிரசாதம் சாப்பிட்டோம் அப்படின்னு மட்டும் நம்ம வந்து இருந்துடக்கூடாது. ஏதோ ஆனா குருவை வந்து அப்ப என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு குருவை சரணடைந்து அவர் வந்து என்ன சொல்றாரோ அதபடி செய்யணும். சோ அந்த மாதிரி வந்து செய்யறதுதான் நமக்கு வந்து முன்னேற்றம் கொடுக்கும். பக்தியில வந்து நம்ம முன்னேறணும் அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம வந்து ஒரு குருவை சரணடைந்து அவர் என்ன சொல்றாரோ அவர் சொல்படி நம்ம கேட்டு நடக்கணும், கீழ்ப்படிந்து நடக்கணும். அது வந்து நமக்கு வாழ்க்கையிலே வந்து முன்னேற்றத்தை, ஆன்மீக வாழ்க்கையிலே முன்னேற்றத்தை கொடுக்கும். சோ இந்த இந்த உறுதியில வந்து சில பக்தர்கள் வந்து ரொம்ப உறுதியா இருப்பாங்க. சோ ஏர்லி மார்னிங் எந்திரிப்பாங்க 3:30 மணிக்கு, அப்புறம் வந்து சாண்ட் பண்ணுவாங்க, 4:30 மணிக்கு வந்து மங்களாரத்தியில கலந்துக்குவாங்க, ஸ்லோகம் கத்துக்குவாங்க, ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை எல்லாம் வந்து கேட்பாங்க. அப்புறம் இந்த மாதிரி கோயில்ல வந்து விழாக்கள் நடக்கும்போது சேவையில எல்லாம் ஈடுபடுவாங்க. சோ அந்த மாதிரி வந்து உறுதியா இருப்பாங்க. ஆனா சில பக்தர்கள் இருக்காங்க, முதல் நாள் ஏதாவது ஒரு திருவிழா, ஏதாவது ஃபெஸ்டிவல் நடந்து வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு 1/2 hour லேட் ஆயிடுச்சுன்னா அடுத்த நாள் மங்களாரத்தியை கட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி இருக்காம நம்மளுடைய வாழ்க்கையினுடைய லட்சியமே வந்து இதுதான். இந்த வகுத்துக்கிட்டு இத வந்து கரெக்டா வந்து யார் செயல்படுகிறார்களோ அவர்கள் வந்து தங்களுடைய பக்தியிலே வந்து உறுதியாக இருக்கிறார்கள், அவர்கள் வந்து ஆன்மீகத்திலே முன்னேறுவார்கள் அப்படிங்கிறதா இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சோ செயல்பாடு அப்படிங்கிறது எதனுடைய, இங்க ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, ஓகே அடுத்த ஸ்லோகத்துல இருக்குன்னு பார்க்கலாம். யாம் இமாம் புஷ்பிதாம் வாசம் பிரதவன்ய அவிபஷித வேதவாதரதா பார்த்த நான்யத் அஸ்தீதி வாதின காமாத்மான ஸ்வர்கபரா ஜன்ம கர்ம பலப்ரதாம் கிரியா விசேஷ பகுலாம் போகைஸ்வர்ய கதீம் பிரதி. போகைஸ்வர்யம். சோ இந்த 2 ஸ்லோகங்கள் என்ன சொல்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சிற்றறிவுடைய மனிதர்கள் வேதங்களின் மலச்சொற்களால் கவரப்படுகிறார்கள். இவ்வாக்கியங்கள் ஸ்வர்கலோகங்களுக்கு ஏற்றம் பெறுதல், நற்பிறவி அடைதல், பதவி பெறுதல் போன்ற பலன்களை வழங்கும் பற்பல செயல்களை பரிந்துரைக்கின்றன. புலனுகர்ச்சியையும் செல்வமிகு வாழ்வையையும் விரும்புபவர் இதைவிட உயர்ந்தது ஏதுமில்லை என்று கூறுகின்றனர். சோ இது இந்த ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து மக்கள் எல்லாருமே மந்த புத்தியுடையவர்களாக இருக்கிறோம். சோ இந்த மாதிரி மந்த புத்தியோடு இருக்கிறவங்க வந்து நம்ம அறியாமையில இருக்கிறதுனால நம்ம என்ன பண்றோம்னா, வேதங்களோட கர்மகாண்ட பகுதி, கர்மகாண்டம்னா என்ன, இத செஞ்சா இது கிடைக்கும், இந்த பூஜை பண்ணா இந்த பலன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கறத கர்மகாண்ட பகுதி. அப்போ வேதங்களே அதை வந்து சொல்லி இருக்கிறது. வேதங்கள்ல அது சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பலநோக்கு செயல்கள், அதை செஞ்சோம்னா இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கிறது. சோ எதுக்காக அப்படின்னா, நம்ம வந்து நிறைய பேரு மது மங்கை மயக்கும் செல்வம் நிறைந்த ஸ்வர்க்கத்தில் வாழ்வை புலனுகர்ச்சியின் மூலம் அனுபவிப்பதை விட வேறெதையும் அவர்கள் விரும்புவதில்லை. சோ நிறைய பேருக்கு சந்தோஷம் வேணும். சந்தோஷம் எதுல? மது மங்கை மயக்கும் செல்வம், அப்புறம் ஸ்வர்கலோகத்துல போய் இருக்கணும். இதெல்லாம் ஸ்வர்கலோகத்துல நிறைய கிடைக்கும், அங்க போகணும். சோ இதுதான் வந்து அவங்களுடைய லட்சியமாக இருக்கிறது. சோ ஸ்வர்கலோகங்களுக்கு ஏற்றம் பெறுவதற்கு பல்வேறு யாகங்கள், குறிப்பாக ஜோதிஷ்டோம யாகங்கள். சோ இந்த மாதிரி ஜோதிஷ்டோம யாகங்கள் அப்படின்னா ஸ்வர்கலோகங்களுக்கு போய் சேருவதற்கான யாகங்கள். இது எல்லாம் எங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. வேதங்கள் இதை சிபாரிசு செய்கிறது. உண்மையில் மேலுலகங்களுக்கு ஏற்றம் பெற விரும்புவோர் இந்த யாகங்களை செய்தே தீர வேண்டும் என்று வேதங்கள் கூறப்பட்டுள்ளது. சோ எனவே சிற்றறிவுடைய மக்கள் நம்ம எல்லாருமே அறியாமையில் இருக்கிறோம், சிற்றறிவுடைய மந்த புத்தி உடையவர்கள். அதனால நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், வேதம் சொல்லிருச்சு, சோ வேதத்தின் நோக்கமே இதுதான் அப்படின்னு நம்ம வந்து தப்பா புரிஞ்சுக்கிறோம். இப்போ அனுபவமற்ற மனிதர்களுக்கு
கிருஷ்ண உணர்வின் செயல்களில் உறுதியாக நிலை பெறுதல் மிகவும் கடினம். சோ இந்த புலனுகர்ச்சி செயல்கள் தான் சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கிருஷ்ண பக்திக்கு வருவாங்களா? கிருஷ்ண உணர்வு தான் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரி முட்டாள்கள் விஷமர பூக்களின் விளைவுகளை அறியாமல் அதன் மீது கவர்ச்சி உடையதை போல பகுத்தறிவற்ற மக்கள் ஸ்வர்க்க ஐஸ்வர்யங்களாலும் அதன் புலன் நுகர்ச்சிகளாலும் கவரப்பட்டிருக்கிறார்கள். அப்போ மேலே சொன்ன சந்தோஷங்கள் எல்லாமே விஷமலர்கள். அதிலிருந்து வருகின்ற வாசத்தை நம்ம நல்ல வாசம் நினைச்சிட்டு நம்ம அதை அனுபவிக்க துடிக்கிறோம். சோ அது எல்லாம் நமக்கு விஷம் அப்படிங்கிறத நம்ம அறியாமையில இருக்கிறதுனால நம்ம புரிஞ்சுக்கல. அப்பதான் மலர் போன்ற இந்த மாதிரி இருக்கிறத நீ கவர்ச்சியில விழுந்துராதே அர்ஜுனா. இந்த புலன் நுகர்ச்சியை புலன் நுகர்ச்சிக்கு முக்கியத்துவம் தர்றவங்க, செல்வ வாழ்க்கையை விரும்புபவர்கள் தான் இந்த வேதங்கள் சொன்ன கர்மகாண்ட பகுதியை பின்பற்றுவார்கள். ஆனால் பகுத்தறிவற்ற மக்கள் பின்பற்றுவார்கள் அப்படின்னு இங்க சொல்றார். ஆனா நீ இந்த கவர்ச்சியில விழுந்துராத அப்படின்னு இங்க பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்லி இருக்கிறார். நாற்பத்தி ரெண்டு 43. நீ அர்ஜுனா, நீ ஜெயித்தாலும் தோற்றாலும் பாதகம் இல்லை. போர்ல தோல்வி அடைஞ்சா சொர்க்கம் போவ, போர்ல ஜெயிச்சுட்ட அப்படின்னா நீ ராஜ்யத்தை அனுபவிப்ப. சோ இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஆசை காட்டி அவனை ஊக்குவிச்சு அவன் ஒரு போருக்கு தயார் செய்யறார் பகவான். சோ இப்போது வேதம் சொன்ன அந்த முறைகளை ஃபர்ஸ்ட் வேதம் சொன்னதை சொன்னார். இது வேதம் சொல்லி இருக்கிறது. வேதம் சொர்க்கத்துக்கு போகணும்னா இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் தான் வேதம் சொல்லி இருக்கிறது அப்படின்னு பகவானே ஒத்துக்கிட்டார். இப்போ அப்ப அங்கீகரித்து சொன்னவர் இப்போ அதை கண்டிச்சு சொல்றார். ஏன் அப்படின்னு கேட்டா, இதுல நீ மயங்க கூடாது. இந்த பூஜை பண்ணா புத்திர பாக்கியம் கிடைக்கும், இந்த பூஜை பண்ணா கல்யாணம் நடக்கும், இது பண்ணினா பதவி கிடைக்கும் அப்படிங்கறது எல்லாமே இது பண்ணினா இது கிடைக்கும் அப்படின்னு வேதம் சொல்லுது. ஆனா அந்த கவர்ச்சியில் நீ மயங்கி விடாதே. இது புலன் நுகர்ச்சிக்காகவும் அவங்க யாரெல்லாம் எக்ஸ்பெக்டேஷன்ஸோட செயல் பண்றாங்களோ அவங்களுக்கானது, இது உனக்கு உகந்தது இல்ல. அப்படி இந்த மலர் சொற்களில் இது வாசம் மிகுந்தது, ஆனா இது விஷம். இந்த மலர் சொற்களிலே வேதங்களின் மலர் சொற்கள் அப்படிங்கிறாரு. இதை அந்த வேதங்களுடைய மலர் சொற்களில் நீ மயங்கி விடாதே. சோ அப்படின்னு இங்க பகவான் சொல்றார். இப்ப நம்ம கேட்போம், நம்மளுடைய இதெல்லாமே நம்மளுக்கு ஏன் அப்படின்னா, நம்ம இந்த விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு இதை செய்தா இது கிடைக்கும், இதை செய்தா இது கிடைக்கும் அப்படிங்கறத நம்ம மேல திணிக்கப்படுகிறது. எப்படி திணிக்கப்படுகிறது அப்படின்னா, இப்ப 2 வயசு குழந்தை இருக்கு அப்படின்னா அதுகிட்ட போய் நீ பெரியவனாகி படிச்சு நீ என்ன ஆக போற அப்படின்னு கேட்டா அதுக்கு சொல்லும் டாக்டர் ஆக போறேன். அந்த குழந்தைக்கு தெரியுமா டாக்டர்னா என்ன அப்படிங்கிறது? தெரியாது. அப்ப அந்த டாக்டர் ஆகணும் அப்படிங்கிற அந்த ஆசை அந்த குழந்தையின் மேல திணிக்கப்பட்டது. அதே மாதிரிதான் இந்த கர்மகாண்டா பகுதி கூட நம்ம மேல திணிக்கப்பட்டிருக்கிறது. சோ இது ஒரு வாழ்க்கையினுடைய குறிக்கோள் கிடையாது. இது எல்லாமே பௌதீக வாழ்க்கைக்கு உரியது. இந்த பௌதீக வாழ்க்கையில வாழணும் அப்படின்னா இதெல்லாம் நம்மளுக்கு வேணும். ஆனா எனக்கு இது தேவை, யார் கொடுத்தால் என்ன அப்படின்னு வேதம் சொல்லுது. நான் செய்து பலனடைகிறேன் அப்படின்னு நினைக்கிறவன் தான் மந்த புத்தியுடைய நாம எல்லாருமே. ஆனா வேதம் என்ன சொல்லுது? இதை மட்டும் சொல்லல, இன்னும் நிறைய சொல்லுகிறது. நிறைய மக்கள் எல்லாருமே ஒரே ஸ்டேஜ்ல இருக்க மாட்டோம். ஒரு ஸ்டேஜ் டிஃபரெண்ட் ஸ்டேஜஸ்ல இருப்போம். 1வது நிலை, 2வது நிலை, 3வது நிலை. அப்போ ஒரு ஸ்டேஜ்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு விஷயங்களை வேதம் சொல்லி இருக்கிறது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, 10வது ஸ்டேஜ்ல இருக்கிறவங்களுக்கு வழிகாட்டல்களை வேதம் தருகிறது. அப்போ 1வது நிலையில இருக்கிறவங்களுக்கு சொன்ன வழிகாட்டுதல் வேற, 10வது ஸ்டேஜ்ல இருக்கிறவங்களுக்கு சொன்ன வழிகாட்டுதல் வேற. அப்போ இதெல்லாமே நம்ம புரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிலையில இருக்கிறவங்களுக்கு வேற வேற வழிபாடுகள். சோ அதே மாதிரிதான் இப்ப ஒருத்தர் இருக்கிறார், அவருக்கு புத்திர பாக்கியம் இல்லை. அவர் ஒருத்தர் ஜோசியர் கிட்ட போறார், இந்த பூஜை பண்ணா புத்திர பாக்கியம் கண்டிப்பா கிடைக்குங்கிறார். பூஜை பண்ணி அவர் புத்திர பாக்கியம் கிடைக்கிறது அப்படின்னா அதோட நம்ம திருப்தி அடைய போகிறோமா? இல்ல. அப்புறம் எனக்கு வேற நல்ல பதவிக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இன்னொரு யஜ்ஞம் பண்றோம்.
அப்புறம் இன்னும் என்ன பண்றோம் அப்படின்னா இது ஒவ்வொன்றும் நம்மள ஆசை அதிகரிக்கிட்டே போகுது. ஆசை அதிகரித்தே போயிட்டு அப்புறம் என்ன கேட்கிறோம் அப்படின்னா இவ்வளவுதானா, இந்த பௌதிக ஆசைகள்ல எல்லாமே அடைஞ்சிட்டோம் சரிங்களா. அப்போ மேலுலகம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கா, அங்க இதை விட சந்தோஷமா இருக்கலாமா அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா ஆமா அதுக்கும் இருக்கு, வைகுண்டம் இருக்கு, அங்க பகவான் கிட்ட போயிட்டோம்னா நிரந்தரமாக சந்தோஷம் கிடைக்கும் அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கிறோம். அப்படிங்கறதா அப்படியே இதுல என்ன தெரியுது, அப்போ நம்ம வந்து இந்த வேதம் சொன்ன மலர் சொற்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இதுல ஒரு படிக்கட்டுகள் அந்த படிக்கட்டுகள்ல ஏறி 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 கடைசியில வந்து நம்மளுக்கு நிரந்தர ஆசையை எவ்வாறு அடைவது அப்படிங்கிற அந்த எண்ணம் நம்மளுக்கு வருகிறது. அதுக்குதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லாம பக்தி செய் அப்படிங்கிறாரு. எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லாம பக்தி செய்யும் போது, டிவோஷனல் சர்வீஸ் செய்யும் போது அந்த நிலையை வந்து நாம அடையலாம், பகவானை சென்று அடையலாம். அப்போ நம்ம இந்த ஸ்டெப் பை ஸ்டெப் வேதம் சொன்ன கர்மகாண்ட பகுதி அப்படிங்கிறது படிக்கட்டுகளின் மூலமாக சென்று பகவானை அடைவது, பக்தி யோகம் செய்வது. அப்போ பக்தி யோகம் எக்ஸ்பெக்டேஷன்ஸே இல்லாம, எந்த ஆசையுமே இல்லாம பக்தி யோகம் செய்கிறது அப்படிங்கிறது லிப்ட்ல போயிடுறது, 10வது மாடிக்கு நம்ம லிப்ட்ல போயிடுறது. அப்போ பக்தி யோகத்தை படிப்படியா செஞ்சு நம்ம வந்து போக விரும்புவோமா, இல்ல லிப்ட்ல போய் பக்தி யோகம் செய்து பகவானை அடைய விரும்புவோமா? படிப்படியாவா? இல்ல மாதாஜி, படிப்படியா இப்ப குழந்தைங்க சொல்றது ஓகே. இப்ப நம்ம பூரா வந்து லிஃப்ட்ல உடனே எது வேணும் முடியுதோ அந்த இதுதான். இல்ல மாதாஜி, நான் கேட்கறது என்னன்னா பக்தி யோகம் வந்து பகவானை அடைவதற்கு நிறைய படிப்படியாக செஞ்சு அதுல நிறைய கஷ்டங்கள் எல்லாம் இருக்கு சரிங்களா. அதையெல்லாம் அனுபவித்து நம்ம பக்தி யோகம் செய்வோமா, இல்ல இப்போ நான் கேட்கறது நீங்க புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். உங்க வீடு வந்து 10வது மாடியில இருக்கு, அதுக்கு வந்து நீங்க படிக்கட்டு வழியா போவீங்களா, இல்ல வந்து லிஃப்ட் வழியா போவீங்களா? லிஃப்ட் தான் மாதாஜி. லிஃப்ட், ஏன்னா அதுதான் ரொம்ப ஈஸி இல்லைங்களா. சில பேர் சொல்லலாம் நான் எக்ஸசைஸ் பண்றேன், நான் வந்து உடம்ப குறைக்கிறேன், அதனால வந்து நான் வந்து நடந்து படிக்கட்டுல தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திரும்பி பாக்குறதுக்குள்ள 2வது மாடிக்கு போயிட்டு அவங்க மறுபடியும் லிஃப்ட்ல தான் வருவாங்க. அதுதான் இங்க சொல்றாங்க, பக்தி யோகம் அப்படிங்கிறது லிஃப்ட்ல போய் பகவானை அடைவது. இல்ல இந்த கர்மகாண்ட பகுதி, வேதங்கள் சொன்ன கர்மகாண்ட பகுதி எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து படிக்கட்டுகள் வழியாக சென்று பகவானை அடைவது. இப்ப உங்களுக்கு புரிஞ்சுதா மாதாஜி? மாதாஜி. சோ நம்ம பட் இப்ப நம்ம பகவான ஒவ்வொரு ஸ்டேஜா தானே மாதாஜி நம்ம அடையறதுக்கு விரும்புவோம். ஆமா நம்மளுக்கு இத்தனை நாள் தெரியல, அதான் நான் சொல்றேனே, நம்ம மந்த புத்தி உடையவர்கள், நம்ம அறியாமையில் இருக்கிறோம், நம்ம வந்து அந்த மாதிரி இருந்ததுனால நம்மளுக்கு இது நாள் வரைக்கும் சொல்லி தரதுக்கு யாரும் இல்ல, அதனால நம்ம தெரிஞ்சுக்கல. நம்ம அததான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். இந்த பூஜை பண்ணா இது, இந்த பூஜை பண்ணா இது நடக்கும் அப்படின்னு நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இப்ப நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிருக்கு, இந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லாம இருக்கிறது. ஏன்னா ஆல்ரெடி எல்லாமே பகவான் பிளான்டு, நம்மளுக்கு என்ன கிடைக்கணும்னு இருக்கோ அது நம்மளுக்கு கிடைக்கும், என்ன வந்து நம்மளுக்கு இல்லையோ அது நம்மளுக்கு கிடைக்காது. என்னதான் நீங்க குட்டி கரணம் அடிச்சாலும் நம்மளுக்கு கிடைக்க போறது கிடையாது. அப்ப நம்மளுக்கு மனசுல ஒரு திருப்தி வந்துடணும், ஒரு வந்து அமைதி வந்துடணும். சோ எது வந்து பகவான் நம்மளுக்கு கொடுக்கிறாரோ அது நம்மளுக்கு நிச்சயமா கிடைக்கும், அதை யாருனாலையும் தடுக்க முடியாது. எது நம்மளுக்கு இல்லையோ அது நம்ம செய்யறாது. அதனால நம்ம அதுக்காக வந்து நம்ம எதுவும் செய்ய தேவையில்லை, இந்த பூஜை அந்த பூஜை அப்படிங்கறதெல்லாம் செய்ய தேவையில்லாம பகவான் கிட்ட சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னாவே போதும், நம்மளுக்கு வந்து எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்மளுக்கு எப்ப எதை கொடுக்கணும் அப்படின்னு பகவானுக்கு தெரியும். அதனால அந்த மாதிரியான ஒரு மேம்பட்ட நிலையை வந்து நம்ம இப்ப வந்து நம்ம வந்து மேம்படுத்தி கொள்ளணும், நம்மள வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். நம்ம இத்தனை நாள் போய் பகவான் கிட்ட எனக்கு இதை கொடு அதை கொடு அப்படித்தானே வேண்டி இருக்கோம் நம்ம, இல்லைங்களா. ஆனா இனிமே வந்து நம்ம எதையுமே வேண்டக்கூடாது. ஏன்னா அவர் அம்மா அப்பா எல்லாமே அவர், அவங்களுக்கு என்ன நம்மளுக்கு தரணும் அப்படிங்கிறது தெரியும். அதுவும் பகவான் கிருஷ்ணர் கிட்ட வந்து நம்ம வேண்டும் போது நம்மளுக்கு அது நன்மையாக இருந்தால் மட்டுமே அவர் நமக்கு வந்து இது பண்ணுவார். இல்லைன்னா வந்து அவர் வந்து அது தரமாட்டார் நம்ம என்ன வேண்டினாலும் சரிங்களா. ஆனா நம்ம வந்து மத்த தேவதைவர்களை எல்லாம் வந்து வேண்டி நம்ம வேண்டிய வரங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது, நம்மளுக்கு கிடைக்கும். ஆனா அதனால அது பூரண பக்தி கிடையாது, அதுதான் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ பௌதீக ஆசைகளை வளர்த்து கொள்ள கூடாது, இதுதான் வந்து இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்மை நாம் மேம்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது இந்த 2 ஸ்லோகங்களும் நமக்கு சொல்லுது. भोगैश्वर्य प्रसक्तानां दया वक्तृत सेदसां विवसायात्मिका बुद्धि समादौ न विधीयते
புலனின்பத்திலும் பௌதீக செல்வத்திலும் மிகுந்த பற்றுதல் கொண்டு அதனால் மயங்கி உள்ளவர்களின் மனதில் முழுமுதற் கடவுளின் பக்தி தொண்டிற்கான திடமான உறுதி உண்டாவதில்லை. நமக்கு வந்து நம்மளுடைய புலன்களை திருப்திப்படுத்தணும், நம்மளுக்கு செல்வம் வேண்டும், நம்மளுக்கு பற்று ஜாஸ்தி. சோ இதுலதான் வந்து நம்ம மயங்கி கிடக்குறோம் நம்ம எல்லாமே. அதா இந்த மாதிரி மயங்கி கிடக்கிறவங்க வந்து அவங்களுடைய பக்தி ரொம்ப உறுதியா இருக்கிறது இல்ல அப்படின்னு இங்க வந்து பகவான் இங்க சொல்லி இருக்கிறார். சோ சமாதி அப்படின்னா நிலைத்த மனம். நிலைத்த மனம் அப்படின்னா என்ன அப்படின்னா பகவான் தன்னுணர்வுல நிலைநிறுத்தப்படும் போது அந்நிலை சமாதி எனப்படுகிறது. தன்னுணர்வு அப்படின்னா என்ன? நான் உடல் அல்ல, ஆத்மா. நான் வந்து பகவானுடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ். நான் பகவானுடைய சர்வெண்ட். அவரை திருப்திப்படுத்துவதுதான் என்னுடைய முழு கடமை. என்னுடைய திருப்தியை வந்து நான் வந்து என்னுடைய திருப்திக்கு வந்து நான் செயல்பட்டேன்னா அது வந்து ரொம்ப தப்பு. சோ இந்த மாதிரி இருந்தோம்னா நம்ம வந்து புலன்களை, நம்முடைய புலன்களை தான் நாம் திருப்திப்படுத்துறோம், பகவான் கிருஷ்ணரை அல்ல. சோ யார் வந்து இந்த மாதிரி ஒரு தன்னுணர்வுல இருக்கிறாங்களோ, பகவானுடைய திருப்திக்காக மட்டுமே செயல்படுகிறார்களோ அவர்கள் சமாதி நிலையில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சமாதி நிலை அப்படின்னா தன் உணர்வு அடைந்தவர்கள். சோ செல்ஃப் ரியலைஸ்ட் பர்சன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுதான் வந்து இந்த ஸ்லோகம் வந்து 44வது ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு சொல்லி இருக்கிறது. சோ நம்ம என்ன நினைக்கிறோம்? நான் எல்லாரை விட சிறப்பானவனாக இருக்க வேண்டும். மத்தவங்க கிட்ட இல்லாத சிறப்பான பைக் என்கிட்ட இருக்கு, மத்தவங்க கிட்ட இல்லாத பெரிய கார் என்கிட்ட இருக்கு. அதே மாதிரிதான் வந்து நம்ம கிட்ட வந்து என்கிட்ட வந்து நிறைய பட்டு புடவை இருக்கு, என்னுடைய நகை மாதிரி யாருமே வச்சிருக்கல அப்படின்னு நம்ம எல்லாத்துலயும் நம்ம வந்து பெஸ்டா இருக்கணும் அப்படின்னு வந்து நம்ம நினைக்கிறோம். சோ அதுல அந்த போட்டி, அந்த பொறாமை அப்படிங்கிறது எல்லாமே இல்லறவாசிகளுக்கு வந்து ரொம்ப இயல்பானது. ஆனா பக்தர்களாக மாறிவிட்டால் இந்த இயல்புகளை எல்லாம் நாம் வந்து துறந்து விட வேண்டும். சோ பக்தர்களுக்கு இது வந்து இருக்காது, இந்த இயல்பு அப்படிங்கிறது இருக்காது. அந்த போட்டி இருக்காது, பொறாமை இருக்காது, நான் தான் பெஸ்ட் அப்படிங்கறதெல்லாம் இருக்கவே இருக்காது. பக்தர்கள் வந்து என்ன பதவியில் இருக்கிறார்கள் அப்படிங்கறத கூட வந்து நம்ம வந்து மதிக்க கூடாது. ஒரு பக்தர் இருக்கிறார், அவர் பெரிய போஸ்ட்ல இருக்கிறார், ஜட்ஜா இருக்கிறார் அப்படின்னா அந்த பதவியை பார்த்து அவருக்கு மரியாதை தரக்கூடாது. அதுதான் வந்து ரொம்ப இங்க சொல்லப்படுகிறது. சோ பகவானுடைய சிந்தனை தவிர வேறு எதுவுமே இல்லாம இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவர்கள் வந்து சமாதி நிலையில் இருக்கிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இது ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். த்ரைகுண்ய விசயா வேதா நிஸ்த்ரைகுண்யோ பவார்ஜுன நித்வந்தோ நித்ய சத்வத்தோ நித்யோக சேம ஆத்மவான். திரைகுண்ய 3 குணங்கள் நம்மை வந்து ஆட்டுவிக்கிறது அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். வேதங்கள் பொதுவாக பௌதீக இயற்கையின் 3 குணங்களை பற்றியவை. சோ இயற்கை வந்து 3 குணங்களை நம் மீது வந்து ஏவுகிறது. நம்ம எப்ப இங்க பிறந்துட்டோமோ அப்போ இயற்கையினுடைய 3 குணங்கள் நம்மை வந்து ஒரு பொம்மலாட்டம் பார்த்திருக்கோம் பாத்தீங்களா, அந்த கயிறு நம்ம கண்ணுக்கு தெரியாது, பொம்மைகள் ஆடுவது மட்டும்தான் நமக்கு தெரியும். அந்த மாதிரிதான் அந்த கயிறுகள் அப்படிங்கிறது 3 குணங்கள். சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இந்த 3 குணங்களும் நம்மை ஆட்டுவிக்கிறது. அர்ஜுனா, நீ இந்த 3 குணங்களையும் தாண்டி வா, அப்பாற்பட்டவனாக வா, இந்த 3 குணங்களுக்கு உட்பட்டவனாக இருக்காதே. எல்லா இருமைகளிலிருந்தும் விடுபட்டு, இருமைகள்னா இன்பம், துன்பம், வெற்றி, தோல்வி, அந்த மாதிரி துவந்தங்கள், அந்த டுவாலிட்டிஸ் இருந்து நீ வெளியில வந்துரு. எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிக்கல, எனக்கு இது வேணும், எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற அந்த துவந்தங்கள்ல இருந்து நீ வெளியில வந்துரு. சோ பொருள்களை அடைதல், பாதுகாத்தல். சோ இந்த பொருள் எனக்கு வேணும் அப்படிங்கிறது, அப்புறம் கிடைச்சதுக்கு அப்புறம் அது தன்கிட்ட நிலைச்சு இருக்குமா அப்படின்னு கவலைப்படுறது, அதை பாதுகாக்கிறதுக்கு முயற்சிகள் செய்கிறது. சோ இந்த மாதிரி கவலைப்படுவதை விட்டு விட்டு நீ தன்னிலே நிலை வருவாய், நீ தன்னுணர்வு ஆனவனாக, செல்ஃப் ரியலைஸ்ட் பர்சனாக நீ வா அப்படின்னு வந்து இங்க வந்து பகவான் வந்து இந்த 45வது ஸ்லோகத்துல சொல்றார். இந்த ஸ்லோகம் எதுக்கு அப்படின்னா, குடும்ப பாரம்பரியம் அழிந்து விடும் அப்படின்னு சொன்னார் பாத்தீங்களா, அதுக்கு வந்து கவுண்டர் கொடுக்குறாரு இங்க. சோ நான் என்ன தொழில் என்ன அதை வந்து இங்க வந்து தோற்கடிக்கிறார். சோ அதற்காக பக்தியை கைவிடாதே அர்ஜுனா. சோ இந்த குடும்ப பாரம்பரியம் அழிந்து விடும் அப்படிங்கறதெல்லாம் உடம்போடு சம்பந்தப்பட்டது. இந்த உடம்பு அப்படிங்கிறது அழிய போகிறது, அதுக்காக கவலைப்பட்டுக்கிட்டு நீ பக்தி செய்யறத விட்டுறாத. ஏன்னா அந்த உடம்புக்குள்ள இருக்கிற ஆத்மாக்கள் எதுவுமே அழிய போவது கிடையாது.
அதனால குடும்ப பாரம்பரியம் அழிந்துவிடும் அப்படின்னு நீ கவலைப்படாத. சோ பௌதீக ஆசையில் இருந்து அர்ஜுனனை மட்டுமல்ல நம்மையுமே பக்திக்கு அழைத்து செல்கிறார் பகவான். சோ இப்படி ஆசையை குறைத்து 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 நம்மை படிப்படியாக முன்னேற்றத்திற்கு அழைத்து செல்கிறார் அப்படின்னு தான் இந்த ஸ்லோகம் நமக்கு விளக்குகிறது. யாவான் அர்த்த உதபானே சர்வத சம்ப்ளுதோதகே தவான் சர்வேசு வேதேசு பிராமணஸ்ய விஜானத. சிறு கிணற்றால் பூர்த்தி செய்யப்படும் தேவைகள் அனைத்தும் பெரும் நீர்த்தேக்கத்தால் உடனே பூர்த்தி செய்யப்படும். அதுபோலவே வேதங்களின் நோக்கங்களை எல்லாம் அவற்றுக்கு பின்னால் உள்ள நோக்கங்களை அறிந்தவனால் அடையப்பெறும். சோ இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சின்ன கிணறு இருக்கு. அதுல நம்ம என்ன பண்ணலாம், துணி துவைக்கலாம், என்ன வேணா என்னென்ன தேவைகள் இருக்கோ அதையெல்லாம் குளிக்கலாம், துணி துவைக்கலாம், எல்லாமே நிறைவேற்றி கொள்ளலாம். அப்போ பெரும் நீர்த்தேக்கத்தால் உடனே பூர்த்தி செய்யப்படும். அதே தேவைகளை ஒரு பெரும் நீர்த்தேக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதே தேவைகள் எல்லாம் அங்கேயும் நிறைவேற்றப்படும். அதுபோலவே வேதங்களின் நோக்கங்களை எல்லாம் அவற்றுக்கு பின்னால் உள்ள நோக்கங்களை அறிந்தவனால் அடையப்பெறும். வேதங்களின் நோக்கம் என்ன? கிருஷ்ணரை அறிவது, பகவான் கிருஷ்ணரை அறிந்து கொள்வது. பகவான் கிருஷ்ணரை அறிந்து கொண்டவர் யார்? நம்முடைய ஆச்சாரியர். சோ அந்த ஆச்சாரியர் இதையெல்லாம் தெரிந்து கொண்டிருக்கிறதுனால சோ அவர் நம்மளுக்கு எல்லா வழிகளையும் காட்டுவார். நம்முடைய தேவைகளை எல்லாம் அவர்னாலே பூர்த்தி செய்யப்படும் அப்படிங்கறதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இங்க நம்ம என்ன சொல்றாங்க அப்படின்னா, கர்மகாண்ட பகுதி நம்ம பார்த்தோம். எக்ஸ்பெக்டேஷன்ஸ், இந்த பூஜை பண்ணா அது நடக்கும் அப்படிங்கறதெல்லாம் கர்மகாண்ட பகுதி. சோ இது வேதங்கள் பயிலுவதன் நோக்கம் கிருஷ்ணரை அறிவது. தன்னுணர்வு என்றால் கிருஷ்ணருடன் உறவை புரிந்து கொள்வது. சோ கிருஷ்ணருக்கும் நமக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறது. சோ கிருஷ்ணருக்கும் உயிர்வாளிகளுக்கும் இடையிலுள்ள உறவு இந்த 15வது சாப்டர்ல சொல்லப்பட்டிருக்கிறது. உயிர்வாளிகள் கிருஷ்ணருடைய அம்சங்கள், நாம எல்லாமே பகவானுடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ். சோ அந்த நம்ம மறந்துட்டோம். நம்மளுக்கும் பகவானுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை நம்ம மறந்து போயிட்டோம். சோ அத நம்ம புதுப்பிச்சுக்கணும், ரெனியூவல் பண்ணிக்கணும். சோ இதுதான் மிக உயர்ந்த பக்குவ நிலை அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்ரீமத் பாகவதத்திலும் இதே மாதிரி சொல்றாங்க. எம்பெருமானே, நாயுண்டும் சண்டாளனை போன்ற இழிந்த குலத்தில் பிறப்பினும் உமது நாமத்தை சொல்பவன் தன்னுணர்வில் மிக உயர்ந்த நிலையில் இருக்கின்றான். ஒருத்தர் தாழ்ந்த குலத்துல பிறந்திருக்கிறாரு. எப்படிப்பட்ட தாழ்ந்த குலம்? நாயை அடிச்சு சாப்பிடுறாங்க, அந்த மாதிரி ஒரு சண்டாள குலத்துல பிறந்திருக்காங்க. அப்படி பிறந்திருந்தாலும் கூட அவன் உங்களுடைய நாமத்தை ஜபிக்கிறான் அப்படின்னா அவன் உயர்ந்த நிலையில் இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். அந்த அத்தகையவன் புனித நதிகளில் எல்லாம் நீராடி வேத இலக்கியங்களை எல்லாம் பலமுறை கற்று வேத சடங்குகள் படி நிறைய யாகங்கள் செய்து தவங்கள் எல்லாம் செய்து இதையெல்லாம் முடித்தவன் யாராவது ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா அவரும் இந்த சண்டாளனும் சமமானவர்கள். ஏன்னா அவன் எத்தனை சண்டாளத்தனம் பண்ணினாலும் அவன் உங்களுடைய நாமத்தை ஜபிக்கின்றான். சோ புனித தலங்களில் நீராடுவதற்கு சமம், எல்லா வேத இலக்கியங்களையும் பலமுறை கற்றதற்கு சமம், எல்லா வேத சடங்குகளின்படி யாகங்கள் தவங்கள் எல்லாமே செய்ததற்கு சமம். சோ இப்படிப்பட்ட நாமத்தினுடைய அந்த முக்கியத்துவத்தை, அதனுடைய இம்பார்ட்டன்ஸ, சிக்னிபிகன்ஸ இங்க சொல்றார். நாமம் சொல்றது, டெய்லி நாமம் சொல்றோம் பாத்தீங்களா? ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு அந்த சொல்கின்ற நாமத்தினுடைய உன்னத தன்மையை, தெய்வீக தன்மையை இங்க விளக்கி சொல்கிறார். சோ இந்த யுகத்தினுடைய சாதாரண மனிதன் வேத சட்டங்களை பின்பற்றுவது, வேதாந்தம் மற்றும் உபநிஷதங்களை முழுமையாக படிப்பது அப்படிங்கிறது நம்மளுக்கு இயலாத காரியம். நம்மளால வேதங்கள் கத்துக்கொள்ள முடியுமா? 108 உபநிஷங்கள், 18 புராணங்கள், இதையெல்லாம் படிச்சு புரிஞ்சுக்க முடியுமா? ரொம்ப கஷ்டம். அப்போ வேதாந்த தத்துவங்களை பயிலாமல் மந்த புத்தி கொண்டு உணர்ச்சி வயப்படும் கூட்டத்தினரை போல் சோ ஏன் புனித நாமங்களை பாடுகின்றீர்கள்? சோ இத யார் கேக்குறாங்க? ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு. யார் அவர்? சாட்சாத் கிருஷ்ண பரமாத்மா. அவர் மனித ரூபத்திலே தோன்றினார். அப்போ அவரை பார்த்து காசிமா நகரத்திலே பிரகாசானந்த சரஸ்வதி அப்படிங்கிற ஒரு வேத பண்டிதர்
ஏன் நீங்க வந்து இப்படி உணர்ச்சி வசப்பட்டு ஹரே கிருஷ்ணான்னு கத்துறீங்க, ஏன் பாடுறீங்க அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன சொல்றார், என்னுடைய குரு எனக்கு வந்து இந்த வேதங்களை எல்லாம் கற்றுக்கொள்வதற்கான தகுதி இல்லாத முட்டாள் நீன்னு சொல்லிட்டாரு. அதனாலதான் நான் வந்து வேதத்தை எல்லாம் கத்துக்காம நான் வந்து இந்த மகா மந்திரத்தை மட்டுமே வந்து நான் வந்து கீர்த்தனம் செய்ய சொல்லியிருக்கிறார். அதனால நான் கீர்த்தனம் பண்றேன் அப்படின்னு சொல்றார். சோ இது எதுக்காக அப்படின்னா, ஒரு பித்தனை போல பரவசத்தில் வந்து மூழ்கி விட்டார். சோ கலியுக மக்களும் கூட முட்டாள்களாக இருக்கிறதுனால வேத தத்துவங்களை எல்லாம் புரிந்து கொள்வதற்கான கல்வி அறிவு நம்ம கிட்ட கிடையாது. அப்போ குற்றமில்லாமல் இந்த மாதிரி புனித நாமங்களை வந்து பாடும்போது வேதாந்த தத்துவங்களை கற்றுக்கொண்டதற்கு சமமானவர்களாக ஆகின்றோம். சோ இதனால வேதத்தை கற்றுக்கொள்வதனுடைய நோக்கம் பகவான் கிருஷ்ணரை அறிவது. அப்போ இந்த நாமங்களை நாம பாடும்போது கிருஷ்ணரை அறிந்தவராக மாறுகின்றோம். சோ அந்த நாமத்தை, புனித நாமத்தை உச்சரிப்பதனால நமக்கு என்ன கிடைக்கிறது? பேரின்பம் கிடைக்கிறது. சோ அதனாலதான் வந்து வேத இலக்கியங்களின் ஒரு வேதத்தினுடைய ரகசிய நோக்கம் அப்படிங்கிறது இதுதான் அப்படின்னு வந்து இங்கே வந்து பகவான் வந்து நம்மளுக்கு சொல்லி இருக்கிறார். சோ சிறு கிணற்றால் வந்து நம்ம பூர்த்தி செய்யப்படுகின்ற எல்லா நோக்கங்களுமே பெரிய ஒரு நீர்த்தேக்கத்தினாலும் வந்து பூர்த்தி செய்யப்படுகிறது. அப்போ நம்ம வந்து சின்ன இதை எதிர்பார்க்காம பெருச வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அப்போ பகவானுடைய புனித நாமம் அப்படிங்கிறது பெரிய விஷயம் அப்படிங்கறதா இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு டைம் ஆயிடுச்சா? இன்னொரு 3 ஸ்லோகம். ஓகே ஓகே, சரி, நாளைக்கு பார்க்கலாமா டிவோட்டிஸ்? நீங்க என்ன சொல்றீங்களோ அதுதான். கண்டினியூ பண்ணலாம் மாதாஜி. இன்னொரு 3 ஸ்லோகம் முடிச்சிட்டுமா? 15 மாதாஜி, சாப்டர் முடிஞ்சிரும். என்ன சொல்றீங்க? எல்லாருக்கும் ஓகே தானே? ஓகே மாதாஜி. ஓகே, எஸ் மாதாஜி. இப்போ நம்ம வந்து மகா மந்திரத்தினுடைய மகிமை நம்மளுக்கு தெரியல, இப்ப நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ அந்த வந்து ரொம்ப தவறுகள் இல்லாம நம்ம வந்து அத வந்து ஜபிக்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இப்போ எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து உடனே நம்ம செய்யறோமா? யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா பக்தியில இது பண்ணணும், 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் அப்படின்ட்டு இருக்கு. என்னென்னது 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ்? நம்ம வந்து மீட் ஈட்டிங் அவாய்ட் பண்ணணும். அப்புறம் வந்து இன்டாக்சிகேஷன், போதைப் பொருள்கள், மது அருந்துதல் கூடாது. அப்புறம் இல்லிசிட் செக்ஸ் கூடாது. அப்படிங்கறதெல்லாம் 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ். இதெல்லாமே வந்து உடனே வந்து யாருனாலையும் வந்து ஃபாலோ பண்ண முடியாது. மீட் ஈட்டிங் அப்படிங்கிறது எல்லாமே இல்லைங்களா? கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியாக குறைத்துட்டு வந்து கடைசியில வந்து நம்ம டைம் எடுத்துக்கிறோம். உடனே வந்து செயல்படுத்த முடியலன்னா கூட நம்ம டைம் எடுத்து அதை வந்து செயல்படுத்தணும். அதுதான் இங்க வந்து நம்ம சொல்லப்படுகிறது. அப்போ வேதம் சொல்கின்ற இதெல்லாம் தப்பா? இந்த மலச்சொற்கள் அப்படின்னு எல்லாம் சொன்னேன் பாத்தீங்களா? அப்ப வேதம் சொல்றதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாதா அப்படின்னா அப்படி கிடையாது. அப்படி சொல்லல. வேதம் என்பது நம்முடைய தாய், பகவான் நம்முடைய தந்தை, சரிங்களா? அவங்க சொல்றதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. அது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டே வரணும். அந்த மலச்சொற்கள் கர்மகாண்ட பகுதியை குறைச்சிட்டு நம்ம வந்து படிப்படியாக நம்மை வந்து பக்குவப்படுத்தி கொள்ளணும். சோ அதுதான் வந்து பக்தி இல்லாதவர்களுக்கும் பக்தர்களுக்கும் உள்ள வேறுபாடு. பக்தி இல்லாதவர்கள் அந்த கர்மகாண்ட பகுதியிலேயே தங்கி விடுவார்கள். பக்தி உள்ளவர்கள் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து தங்களை வந்து முன்னேற்றிக் கொள்வார்கள். அதுதான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. கர்மண்யேவாதிகாரஸ்தே மகாபலேஷு கதாசன மா கர்ம பலகே துர்பு மா தே சங்கோஸ்தவ கர்மணி. உனக்கு விதிக்கப்பட்ட கடமை கர்மண்ய, உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. உனக்கு விதிக்கப்பட்ட கடமை, அர்ஜுனருக்கு விதிக்கப்பட்ட கடமை போர் செய்வது. அதை செய்ய மட்டும்தான் உனக்கு அதிகாரம் இருக்கு. ஆனா செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை.
அதனை வந்து வெற்றியா தோல்வியா அப்படிங்கிறதுக்கெல்லாம் அதுல வந்து கிடைக்கிற ஃப்ரூட்ஸ்க்கு வந்து நீ வந்து உனக்கு அதை அனுபவிக்கிறதுக்கு வந்து அந்த பலன் வந்து உனக்கு அதிகாரம் கிடையாது, உனக்கு ரைட்ஸ் கிடையாது. உன்னுடைய செயல்களின் விளைவுக்கு உன்னையே ஒருபோதும் காரணமாக எண்ணாதே. சோ உன்னை கர்த்தாவாக இதை நான் செய்கிறேன் அப்படின்னு நீ ஒருபோதும் நினைச்சுக்காத. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. போர்க்களத்துல வந்து நின்னுட்டு உன்னுடைய கடமையான போர் செய்தலை விட்டு விட்டு ஓடி போறேன் அப்படின்னு வந்து கடமையை செய்வதிலிருந்து நீ வந்து தவறக்கூடாது அப்படின்னு இங்க வந்து பகவான் வந்து 4 விஷயங்களை வந்து இங்க வந்து சொல்லி இருக்கிறார். சோ அர்ஜுனனுக்கு வந்து ஒவ்வொருவருக்கும் ஒரு கடமை இருக்கிறது. பிராமணருக்கு ஒரு கடமை. பிராமணருக்கு என்ன கடமை? வேதங்களை கற்றல், வேதங்களை கற்பித்தல், அப்புறம் வந்து அதனால வந்து தானம் செய்தல் கூட பிராமணருக்கு. ஏன்னா பிராமணர்களுக்கு வந்து அவங்க எந்த வேலையும் செய்ய வேண்டாம், வேதம் கத்துக்கணும், வேதத்தை சொல்லி கொடுக்கணும். அப்ப அரசர் வந்து என்ன பண்ணுவார்? அவங்களுடைய தேவைகளை எல்லாமே பூர்த்தி செய்வார். எங்க போனாலும் பிராமணர்களுக்கு மிக முக்கியமான மரியாதை உண்டு. சோ அவங்களுக்கு நிறைய தானங்கள் வந்து சேரும். அப்படி தானங்கள் வருவதை தாங்களே வைத்துக் கொள்ளக்கூடாது. இன்னைக்கு, நாளைக்கு, அடுத்த வருஷத்துக்கு அப்படின்னு வச்சுக்கூடாது. தன்னுடைய தேவைக்கு போக அப்பப்ப அதெல்லாம் வந்து மறுபடியும் வந்து அவங்க மத்தவங்களுக்கு கொடுத்துடணும். சோ இந்த மாதிரி அவங்களுக்குன்னு வந்து கடமைகள் இருக்கிறது. இதுதான் இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பாவ புண்ணியங்களை சேர்த்து கொள்ள கூடாது. அந்த மாதிரி செயல்களை தான் செய்யணும். அப்போ 3 விதமான செயல்கள் இருக்கு அப்படின்னு நம்ம இப்ப பார்க்க போறோம். சோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அகர்மா செய்யணும். அகர்மா அப்படின்னா என்ன? நம்ம செய்கின்ற செயல்களை வந்து பாவமும் புண்ணியமும் நமக்கு வராமல் நம்ம வந்து அதிலிருந்து வந்து தப்பித்து கொள்ள வேண்டும். அது எப்படி தப்பிக்கிறது அப்படின்னா, நம்ம செய்கின்ற செயல்களை பகவானுக்கு அர்ப்பணித்து செய்யும் போது, நம்ம இப்பவே ஒரு தானம் கொடுக்கிறோம், ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி அதை மக்களுக்காக சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னா, அதை நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. பகவானுக்கு நான் ஒரு கருவியாக இருந்து செயல்படுகிறேன். பகவான் எனக்கு இவ்வளவு செல்வத்தை கொடுத்திருக்கிறார், இதை செய்ய சொல்லி இருக்கிறார். பகவானுடைய கருணையினாலே நான் இதை செய்யறேன், பகவான் பேர்ல நான் செய்யறேன். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு எந்த ஒரு செயல் செய்தாலுமே பகவான் வந்து அர்ப்பணிச்சு செய்யும் போது அந்த செயல்களின் விளைவுகளில் இருந்து நாம் தப்பித்துக் கொள்ளலாம். அப்போ அதிலே வருகின்ற புண்ணிய பலனும் வேண்டாம், பாவமும் வேண்டாம். ஏன் புண்ணியம் வேண்டாம்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, புண்ணியத்தை அனுபவிக்க இன்னொரு பிறவி எடுக்க வேண்டி வரும். சோ மறுபடியும் அந்த பிறப்பு இறப்பு சக்கரத்திலே மாட்டிக்கொள்வோம். அதனால நம்ம எப்பவுமே அகர்மா செய்ய வேண்டும் அப்படிங்கிறது நம்ம இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இங்க வந்து 3 விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. விதிக்கப்பட்ட கடமைகள் அப்படின்னா நான் என்னன்னு சொல்லிட்டேன். பிராமணருக்குன்னு தனி கடமைகள், அதே மாதிரி வந்து சத்திரியர்களுக்கு நாட்டை காக்கணும், போர் செய்யணும். சோ இந்த மாதிரி கடமைகள். தீய செயல்கள் அப்படின்னு இருக்கு. எதெல்லாம் வந்து சாஸ்திரங்கள் வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறோம், அந்த செயல்கள் எல்லாமே தீய செயல்கள். 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் நான் சொன்னேன். அப்போ நம்ம மாமிசம் சாப்பிடுகிறோம், மது அருந்துகிறோம், போதைப் பொருள் உபயோகப்படுத்துகிறோம், இல்லிசிட் செக்ஸ் அதெல்லாம் வந்து வச்சுக்கிறோம் அப்படின்னா அதெல்லாமே தீய செயல்கள். அதெல்லாம் சாஸ்திரம் வந்து அங்கீகரிக்கல. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. செயலற்ற தன்மை, நான் போர்க்களத்துல நின்னுட்டு போர் புரிய மாட்டேன் அப்படின்னு சொல்வது செயலற்ற தன்மை. இத வந்து நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு வந்து இந்த மாதிரி செஞ்சா என்ன அப்படின்னு கேட்டா, அதனால நமக்கு வந்து கடமையை செய்ய தவறிடும். அப்போ பலன்கள்ல வந்து நம்ம ரொம்ப அட்டாச்சா இருக்கிறோம். அதனால நம்ம வந்து விளைவுகளுக்கு காரணமாகிறோம். பாவ புண்ணிய விளைவுகளுக்கு நாம காரணமாகிறோம். எப்போ இங்க இந்த வேண்டாம்னு சொல்ற செயல்களை எல்லாம் செய்யும் போது. சோ விதிக்கப்பட்ட கடமைகளை வந்து 3 விதமா பிரிக்கலாம். நம்ம காலையில இருந்து படுக்க போறது வரைக்கும் செய்கின்ற செயல்கள் எல்லாமே தினசரி செயல்கள். அவசர செயல்கள் அப்படின்னா ஒரு அவசரமான ஒரு இக்கட்டான நிலைமையில நம்ம செய்யறோம் பாத்தீங்களா, ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு நம்ம ஓடி போய் உதவுறோம் பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து அவசர செயல்கள். விருப்ப செயல்கள் இருக்கு. சில வகையான நமக்கு ரொம்ப பிடிச்ச செயல்கள் எல்லாமே விருப்ப செயல்கள். சோ சாஸ்திர விதிகளுக்கு ஏற்ப பலனை எதிர்பார்க்காமல் கடமையாக செய்யப்படும் தினசரி செயல்கள். சோ நம்மளுக்கு அது கடமை, தினசரி செய்வது அப்படிங்கிறது கடமை. அது எல்லாமே சத்வகுணத்துல நம்ம செய்யறோம். சோ அந்த செயல்களுடைய பலன்களை வந்து நம்ம எதிர்பார்த்து செய்யும் போது நம்ம வந்து கண்டிஷன் ரிசோல்ட்ஸா மாறிடுறோம், கர்ம பந்தனத்தில் மாட்டிக்கொள்கிறோம், பலன்களை வந்து எதிர்பார்க்கிறோம். சோ அதை வந்து நம்ம தவிர்க்கணும். சோ அப்போ நம்மளுக்கு ஆன்மீகத்திலே முன்னேறுவதற்கு முக்தியின் பாதையிலே வந்து இவை வந்து தடைக்கல்களாக இருக்கின்றன. சோ அது வந்து எப்பவுமே இது வந்து நம்மளுடைய தடைகளை வந்து நீக்கிடணும். அப்போ நம்ம என்ன பண்ணக்கூடாது, எக்ஸ்பெக்டேஷன்ஸோட செய்யக்கூடாது. அப்போ
பலனில் பற்று கொள்ளாமல் நீ வந்து கடமைக்காக போர் செய் அர்ஜுனா அப்படின்னு வந்து பகவான் வந்து அறிவுறுத்துறார். போரில் பங்கு கொள்ள மறுக்கும் அர்ஜுனன் ஏன் வந்து மறுக்கிறான்? தன்னுடைய உடல் சார்ந்த உறவுகள் வந்து இறந்து போவார்கள் அப்படின்னு நினைக்கிறான். அதனால அவர்கள் மேல இருக்கிற பற்று எப்பவுமே வந்து நம்மளை வந்து பந்தப்படுத்திவிடும். அதனால பற்று கொள்ளுதல் கூடாது. பற்றுதல் அப்படிங்கிறது நம்முடைய லிபரேஷனுக்கு, நம்மளுடைய மோட்சத்திற்கு ஒரு தடை. சோ அது நம்ம வந்து மோட்சத்திற்கு அழைத்து செல்லாது. அது வந்து பற்றுதல் பந்தத்திற்கு காரணமாக இருக்கிறது. அதே மாதிரி செயலில்லாமல் இருப்பது, செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் இருப்பது பாவம் அப்படின்னு இங்க வந்து பகவான் வந்து நம்மளுக்கு சொல்றார். சோ இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு இந்த விஷயங்களை சொல்கிறது. யோகஸ்த குரு கர்மாணி சங்கம் த்யக்த்வா தனஞ்சய சித்தை அசித்தையோ சம பூத்வா சமத்வம் யோக யுச்யதே. அர்ஜுனா, வெற்றி தோல்வியில் பற்றுதல் கொள்ளாமல் உனது கடமையை சமநிலையுடன் செய்வாயாக. இது போன்ற சமத்துவமே யோகம் என்று அழைக்கப்படுகிறது. சோ யோகம் அப்படின்னா என்ன டெபினிஷன் அப்படின்னு பகவான் சொல்றார் 48வது ஸ்லோகத்துல. வெற்றி தோல்வியில் பற்றுதல் கொள்ளாமல், வெற்றி வந்தாலும் பகவானுடைய கருணை, தோல்வி வந்தாலும் பகவானுடைய கருணை. சோ அப்படின்னு இத வந்து எந்த செயல்கள் செய்தாலும் இது என்னோட கடமைன்னு மட்டும் நீ செய்யி. அப்போ ஒரு பேலன்ஸ்டா இரு. இதுதான் வந்து சமத்துவம், யோகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது அப்படின்னு இங்க வந்து பகவான் சொல்றார். செயலாற்ற வேண்டும் என்று பகவான் வந்து செயல் செய்யாம இருக்க முடியாது. அதனால நீ வந்து செயல் செய்தே ஆகணும். நம்ம பிறந்துட்டோம், நம்ம இந்த உடம்ப காப்பாத்திக்கணும்னா கூட நம்ம ஏதாவது ஒரு வேலை செஞ்சுதான் ஆகணும் இல்லைங்களா? நம்மளால வந்து செயல் செய்யாம இருக்க முடியாது. சோ யோகம் என்றால் என்ன? யோகம் எப்போதும் தொந்தரவு கொடுக்கும் புலன்களை கட்டுப்படுத்தி மனதை முழுமுதற் கடவுளின் மீது நிலைநிறுத்துவது. சோ நம்முடைய புலன்கள் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பக்கம் நம்ம இழுத்துட்டு போகும். நம்ம எதையாவது ஒண்ணு பாக்குறோம், அங்க வந்து ஏதாவது ஒரு சீனோ ஏதாவது ஒரு பொருளோ நம்மளுக்கு தெரிகிறது, அதன் மேல ஒரு பற்று வரும் இல்லைங்களா? அது நம்மளை வந்து பந்தப்படுத்தும். அதை அடைய முயற்சி செய்வோம், அது கிடைக்கலனா ஏமாத்த வரும், கோபம் வரும் இல்லைங்களா? இந்த மாதிரி எல்லாம் நம்மளை பந்தப்படுத்தும். அதே மாதிரி நம்முடைய கைகள் கால்கள் எல்லாம் ஒவ்வொரு புலன்களும் நம்ம ஒவ்வொரு பக்கம் இழுத்துட்டு போய் பந்தப்படுத்தும். சோ இந்த புலன்களை எல்லாம் நம்மளுக்கு தொந்தரவு கொடுக்கிறது. இந்த புலன்களை வந்து கட்டுக்குள்ள வச்சிருக்கணும், போகக்கூடாது செய்யக்கூடாது அப்படின்னு கட்டுக்குள்ள வச்சிருக்கிறது. இது உடனே வந்துடாது, நம்மளுக்கு இது நிறைய பயிற்சி வேணும். சோ அந்த மாதிரி நம்ம கட்டுப்படுத்தி நம்மளுடைய மனசை வந்து இது எல்லாமே வந்து நிலையில்லாதது, இதில் கிடைக்கின்ற இன்பங்களும் நிலையில்லாதது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு மனசை பகவான் மேல யார் வந்து நிலைநிறுத்துகிறார்களோ அதுதான் வந்து யோகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ அவருடைய கட்டளைகளை வந்து பின்பற்றணும். சோ உண்மையான யோகம் பகவான் என்ன சொல்றாரோ அவர் சொல்றதை வந்து செய்யணும். கிருஷ்ண உணர்வில் இது வந்து பயிற்சி செய்யப்படுகிறது. கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவங்களுக்கு குரு வந்து இந்த மாதிரி நிறைய பயிற்சிகள் செய்து அவர்களை முன்னேற்றுவார். இப்போ விஷ்ணு புராணத்துல வந்து வர்ணாசிரம தர்மத்தின் முழு நோக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா விஷ்ணுவை திருப்திப்படுத்துவது. விஷ்ணு வேற கிருஷ்ணர் வேற கிடையாது. சோ விஷ்ணுவை திருப்திப்படுத்துவதுதான் வர்ணாசிரம தர்மத்தின் முழு நோக்கம். வர்ணம் 4, ஆசிரமம் 4. இது எதுல இருந்தாலும் சரி அதனுடைய முக்கிய நோக்கம் பகவானை திருப்திப்படுத்துவது. ஒருவன் வந்து தன்னை மட்டுமே திருப்தி செய்து கொண்டால் இந்த ஜட உலகக்கு மாறாக கிருஷ்ணரை திருப்தி செய்ய வேண்டும். ஆனா நம்ம என்ன பண்றோம்? நம்மளுடைய புலன்களை தான் வந்து திருப்தி செய்யணும்னு நம்ம பாடுபட்டு இருக்கோம். நம்மை திருப்திப்படுத்தணும், நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய ஆசைகளை திருப்திப்படுத்தணும், அப்படிதான் நம்ம வந்து முயற்சி செய்துட்டு இருக்கோம். இதனால் வரைக்கும் நம்மளுக்கு தெரியாது கிருஷ்ணருடைய திருப்திக்காக செயல்பட வேண்டும் அப்படின்னு. சோ இத்தனை நாள் வரைக்கும் பற்றுதலோட செயல்பட்டு இருந்தாலும் சரி, 50 வயசுக்கு மேல பற்றுகளை எல்லாம் குறைத்து விட்டு அந்த பற்றை வந்து பகவான் மேல நம்ம வந்து வைக்கணும். அதுதான் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணரை திருப்தி செய்வதில் ஈடுபட வேண்டும். கிருஷ்ணரை திருப்தி செய்யாவிட்டால் என்ன நடக்கும் அப்படின்னா அந்த வர்ணாசிரம கொள்கைகளை வந்து நம்ம கடைபிடிக்க முடியாது. எனவே கிருஷ்ணருடைய கட்டளையின்படி செயல்படுமாறு அர்ஜுனன் மறைமுகமாக இங்கே அறிவுறுத்தப்படுகிறார். நான் சொல்றதை நீ கேளு அப்படிங்கிறார் பகவான் அர்ஜுனர். அதுதான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சோ 48வது ஸ்லோகம் நம்ம இப்ப பார்த்துட்டோம். நம்ம மறுபடியும் பந்தப்படக்கூடாது, பிறப்பு இறப்பு சங்கிலியில் மாட்டிக்கொள்ளக்கூடாது. அப்படின்னா நீ புத்தியோகத்தில் செயல்படு அர்ஜுனா, அப்பதான் நீ வந்து விடுதலை அடைவாய் அப்படின்னு இங்க பகவான் வந்து சொல்லியிருக்கிறார். What is this? வரணும்.
49. தூரேண வரம் கர்ம புத்தியோகாத் தனஞ்சய புத்தௌ சரணமன்விச்ச கிருபணா பல ஏதவ. கிருபணா நம்ம ஆல்ரெடி வந்து 7வது ஸ்லோகத்துல இந்த வார்த்தையை நம்ம வந்து பார்த்தோம். கார்பண்ய தோஷோ பகதஸ்வரவாக அந்த ஸ்லோகத்துல இந்த வார்த்தை வந்துச்சு. ஸ்லோகத்துல வரல, அதனுடைய விளக்க உரையில வந்துச்சு. அப்படின்னா கிருபணா அப்படின்னா கஞ்சர்கள் அப்படின்னு அர்த்தம். சோ கருமிகள் அப்படின்னு அர்த்தம். சோ இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். தனஞ்சயா, அனைத்து மோசமான செயல்களையும் பக்தி தொண்டின் உதவினால் தூரமாக வைத்துவிட்டு சரணடைவாயாக. தமது செயல்களின் பலனை அனுபவிக்க விரும்புவோர் கஞ்சர்களே ஆவார்கள். சோ நான் செய்யற இந்த செயல், இதோடைய பலனை நான் தான் அனுபவிப்பேன் அப்படின்னு சொன்னா நீ கஞ்சன், கருமி அப்படிங்கிறாரு. சோ இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எப்படி செயல் செய்ய வேண்டும் அப்படிங்கறத இங்க வந்து விளக்குறாரு. சோ இங்க பகவானின் நித்திய தொண்டன் என்னும் தனது ஸ்வரூப நிலையை உண்மையாக புரிந்து கொண்டவன் கிருஷ்ண உணர்வற்ற இதர செயல்கள் அனைத்தையும் துறக்கின்றான். எனவே புத்தியோகம் என்றால் என்ன? பகவானுக்கு செய்யப்படும் திவ்யமான அன்பு தொண்டு. பகவானுக்கு அன்போட எதையும் எதிர்பார்க்காம நம்ம செய்யறோம் பார்த்தீங்களா, அதுதான் புத்தியோகம், அதாவது பக்தி யோகம், பக்தி தொண்டு அப்படின்னு எல்லாம் சொல்லப்படுகிறது. சோ நான் பகவானுடைய நித்திய தொண்டன். நான் எப்பவுமே we are all servants to God இல்லைங்களா? நம்ம எல்லாருமே வந்து சர்வன்ஸ் தான் பகவானுக்கு. பகவான் மட்டும்தான் ஒரு புருஷர். அவருக்கு நம்ம எல்லாருமே, படைக்கப்பட்ட அனைவருமே அவருடைய சர்வன்ஸ். சோ இந்த நிலையை புரிந்து கொண்டவன் கிருஷ்ணருக்கு எதெல்லாம் சாதகமாக இருக்குமோ, கிருஷ்ணரை திருப்தி செய்யும் செயல்களில் மட்டுமே ஈடுபடுவான். கிருஷ்ணரை சாராத எந்த செயல்களிலும் வந்து அவன் ஈடுபட மாட்டான். சோ இதுதான் வந்து சொல்றாங்க. கஞ்சர்கள் மட்டுமே தனது செயல்களின் விளைவுகளை அனுபவிக்க ஆவல் கொண்டு மீண்டும் பௌதீக பந்தத்தில் சிக்குகின்றனர். அப்ப கஞ்சர்கள் யாரு? தன்னுடைய ஆசைக்காக, தன்னுடைய புலன்களை திருப்தி செய்வதற்காக யார் வந்து செயல்கள் செய்கின்றார்களோ அவர்கள் வந்து கஞ்சர்கள். அவர்கள் வந்து பந்தத்திலே மாட்டிக்கொள்கிறார்கள். சோ கர்ம பந்தனத்திலே மாட்டிக்கொண்டு பாவ புண்ணிய செயல்களிலே மாட்டிக்கொள்கிறார்கள். கிருஷ்ண உணர்வின் செயல்களை தவிர மற்ற அனைத்து செயல்களும் பிறப்பு இறப்பு என்னும் சுழலில் உயிர்வாழியை பந்தப்படுத்துகின்றன. சோ எந்த செயல்கள் செய்தாலுமே வந்து நம்ம என்ன பண்ணணும்? கிருஷ்ண உணர்வோடு செய்யணும். கிருஷ்ணருக்கு அதை சமர்ப்பித்து விட்டு செய்யணும். அது எப்படி செய்யறது எல்லாமே அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இப்ப சமைக்கிறோமா? சமைக்கிறோம். நமக்காக மட்டும்தான் சமைக்கிறோம் இத்தனை நாள். ஆனா இனிமேல் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பகவானுக்கு நைவேத்தியம் செய்யணும். அதுக்காக வந்து சமைக்க போறேன் அப்படின்னு சிறப்பான சிறந்த பெஸ்ட் தானியங்கள், பெஸ்ட் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாமே செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்து வெங்காயம் பூண்டு தவிர்த்துட்டு அதை வந்து பகவானுக்காக சுத்தமாக அதை வந்து சமைக்கிறோம். சமைக்கும் போதே பகவானுடைய பேரை சொல்லிட்டு மந்திரத்தை சொல்லிட்டு சமைக்கிறோம். சோ ஹரே கிருஷ்ண மந்திரத்தை அப்படி சமைக்கும் போது சமைத்து பகவானுக்கு வந்து அதை நைவேத்தியமாக ஆஃபர் பண்ணிட்டு அதை வந்து நம்ம பிரசாதமாக எடுத்துக்கொள்ளும் போது நம்ம சமைச்சோம். எப்பவுமே டெய்லி தான் சமைச்சோம், டெய்லி தான் சாப்பிட்டோம். இப்ப வந்து முதல்ல சாப்பிட்டது வந்து வெறும் சாப்பாடு. இப்ப சாப்பிட்டது வந்து அவருடைய அந்த ரெமினன்ஸ், அவருடைய அந்த ரெமினன்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து மகா பிரசாதமாகிறது. அந்த மகா பிரசாதத்தை எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய உடல், நம்முடைய உள்ளம், நம்முடைய செல்ஸ், நம்முடைய திங்கிங் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய களங்கங்கள் எல்லாம் வந்து நீக்கப்பட்டு தூய்மை அடைகிறது. சோ இதனாலதான் வந்து நம்ம வந்து பிரசாதம் மட்டுமே ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு எல்லா இஸ்கான்ல இருக்கிற எல்லா குருமார்களும் வந்து வேற எங்கேயுமே வெளியில எங்கேயுமே சாப்பிட மாட்டாங்க. பகவானுக்கு எதை படைச்சாங்களோ அதை மட்டும்தான் வந்து தங்களுடைய உணவாக வந்து எடுத்துக்குவாங்க. பகவானுக்கு படைக்காத எதையுமே வந்து அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா பகவானுக்கு படைச்சிட்டோம்னா அந்த பொருள்களிலே இருக்கின்ற, இது வந்து பின்னாடி வர்ற சாப்டர்ல விளக்கமா நம்ம பார்க்கலாம், அந்த பொருள்களிலே இருக்கின்ற கெட்டவைகள் எல்லாமே நீக்கப்படுகின்றன. அப்போ சுத்தமான ஒரு இதை வந்து நம்ம சாப்பிடுறோம். பகவானுடைய அந்த நைவேத்தியம் ஆஃபர் பண்ணி சாப்பிடும் போது நம்ம வந்து தூய்மை அடைகிறோம் அப்படிங்கிறது தான் இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ எல்லாமே இப்ப சமைக்கும் போது இந்த மாதிரி செய்யறோம். இப்ப வீடெல்லாம் பெருக்கி நல்லா மாப் போட்டு அந்த நல்ல ஊதுபத்தி எல்லாம் ஏத்தி நல்ல சாம்பிராணி எல்லாம் போடும்போது கிருஷ்ணர் வர போறார், இப்ப வருவார். சோ அவருக்காக நான் வந்து அந்த இடத்தை வந்து தூய்மைப்படுத்தி வச்சிருக்கிறேன்
அப்படிங்கிற நினைப்போட செய்யணும். இப்படி நம்ம எப்படி நம்ம இல்லற வாழ்க்கையிலேயே நம்ம ஒவ்வொரு செயல்கள் செய்யும் போது கூட, சின்ன சின்ன செயல்கள் செய்யும் போது கூட கிருஷ்ண உணர்வோடு செய்யணும். ஏதாவது ஒண்ணு புதுசா வாங்கிட்டு வந்தோம்னா பகவான் கிட்ட ஃபர்ஸ்ட் அதை வச்சு எடுத்துட்டு, ஏன்னா நம்ம எல்லாம் அப்படித்தானே இருந்தோம். நம்மளுடைய பெரியோர்கள் எல்லாம் அப்படித்தானே இருந்தாங்க. ஒரு துணிமணிகள் எல்லாம் வாங்கிட்டு வந்தா சாமி முன்னாடி அதையெல்லாம் வச்சு அதை வந்து மஞ்சள் தடவி இல்லைங்களா, காலர்ல அந்த துணியில மஞ்சள் தடவி பகவானுக்கு முன்னாடி வச்சு அவருடைய அனுகிரகத்தோட தான் வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்குமே எடுத்து கொடுப்பாங்க இல்லைங்களா. ஒரு தீபாவளி பொங்கல் பண்டிகை அப்பெல்லாம் அப்ப பகவானுக்கு வந்து அதை ஆஃபர் பண்ணிட்டு அவருடைய பிளெஸிங்ஸோட வந்து நம்ம எடுத்துக்கிறோம். சோ என்னமே வாங்கினாலுமே அது பகவானுக்கு வந்து அர்ப்பணிச்சுட்டு செய்யும் போது அதான் நம்ம கிருஷ்ண உணர்வோடு செயல்படுதல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ இதுதான் கிருஷ்ணருக்காக செயல்படுவது அப்படிங்கிறது. இப்ப வந்து நம்ம வந்து ஒரு சூப்பர்வைசர் இருக்கிறாரு. ஒரு கோயில்ல வந்து வேலை நடக்கிறது. கொத்தனார் வந்து சிமெண்ட் எடுத்து அப்படி பூச்சி வேலை நடத்திட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த சூப்பர்வைசர் வந்து நான் வந்து இயர்போனை போட்டுக்கிட்டு நான் வந்து சத் சங்கத்துல வந்து பகவத்கீதை சொற்பொழிவு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சத் சங்கம் கேட்கிறேன் அப்படின்னா அது சேவை கிடையாது, அது பக்தி கிடையாது. ஏன்னா அவர் வந்து சூப்பர்வைசர் அப்படிங்கிறவர் வந்து அந்த வேலையை வந்து கவனிக்கணும். அந்த வேலையை கவனிக்காம இங்க வந்து சத் சங்கம் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இயர்போனை போட்டுக்கிட்டு சத் சங்கம் கேட்டுட்டு இருந்தா அவருடைய கடமையிலிருந்து அவர் வந்து தவறிடுறாரு. சோ அதனால வந்து அது வந்து கிருஷ்ண உணர்வு கிடையாது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு என்ன விதிக்கப்பட்ட கடமையோ அதை வந்து சரிவர செய்யணும். அதுதான் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரிதான் நம்மளும் கூட நான் வந்து சாண்ட் பண்ண போறேன் அப்படின்னு நம்மளுக்கு காலையில டிஃபன் பண்ணி ஆபீஸ் போறவங்க ஸ்கூலுக்கு போறவங்களை எல்லாம் அனுப்புறதெல்லாம் விட்டுட்டு நான் ஜெபம் பண்ண போறேன் அப்படின்னா அது வந்து கிருஷ்ணர் அங்கீகரிக்கவில்லை. நம்மளுடைய கடமைகளை சரிவர செய்யணும். சரிவர செஞ்சுட்டு கிருஷ்ண உணர்வோடய நம்ம வந்து சாண்ட் பண்ணணும் அப்படின்னா கடமைகளை செய்து கொண்டேதான் இதை செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அது நம்மளுடைய கடமைகள் இருந்து தவறக்கூடாது அப்படிங்கறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். புக்தி யுக்தோ ஜஹாதீக யுவே சுக்ர துஷ்கிருதே தஸ்மாத் யோகாய யுஜ்யஸ்வ யோக கர்மசு கௌசலம். பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவன் இந்த வாழ்விலே நல்ல தீய செயல்களின் விளைவுகளிலிருந்து தப்புகிறான். எனவே எல்லா செயல்களிலும் சிறந்ததான யோகத்திற்கு பாடுபடுவாயாக. சோ இந்த உலகத்திலேயே வாழ்ந்துட்டு இருந்தா கூட நம்ம பாவ புண்ணியங்கள் இருந்து தப்பிச்சுக்கலாம். எப்போ பகவானை சரணடைந்து எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம பக்தி செய்யும் போது. எனவே எல்லா செயல்களிலும் சிறந்ததற்கான யோகத்திற்காக பாடுபடுவாயாக. எல்லா செயல்களிலும் சிறந்தது கிருஷ்ண உணர்வில் பக்தியோடு செயல்படுதல். அதுக்கு நீ பாடுபடு அர்ஜுனா அப்படின்னு வந்து இங்க வந்து சொல்றார். எப்படி நான் வந்து தூய்மையான பக்தி செய்வது அப்படின்னா காலையில எந்திரிச்சு குளிச்சு சாண்ட் பண்றது, மங்களாரத்தி அட்டன் பண்றது, ஜபம் பண்றது, ஒன்லி பிரசாதம் மட்டுமே எடுத்துக்கிறது, ஸ்ரீமத் பாகவதம் பகவத்கீதையெல்லாம் கேட்கறது, சத் சங்கத்துல தொடர்புல இருக்கிறது அப்படின்னு யார் வந்து ரொம்ப பர்ஃபெக்டா ஃபாலோ பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து இதுதான் வந்து கடைசி பிறவி அப்படிங்கிறதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லை. ஒரே ஒரு நிமிஷம். சோ அந்த மாதிரி நம்ம இருக்கும்போது இதுதான் நம்மளுக்கு கடைசி பிறவி, இதுதான் வந்து பக்தி தொண்டு அப்படிங்கறத வந்து நம்ம இங்க புரிஞ்சுக்கிறோம். சோ செயல்களின் விளைவுகளை தூய்மைப்படுத்தும் வழி. செயல்களின் விளைவுகள் அப்படிங்கிறது பாவம் கிடைக்கும், புண்ணியம் கிடைக்கும். இந்த ரெண்டுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னா கிருஷ்ண உணர்வில் செயல்பட்டால் அந்த பாவ விளைவுகள் வந்து நம்மை வந்து சேராது. அர்ஜுனா நீ போர் செய், எனக்கு வந்து என்னிடம் சரணடைந்து நீ வந்து போர் செய், நீ செய்கின்ற செயல்களை எனக்கு சமர்ப்பித்து விடு, உனக்கு பாவமும் வராது புண்ணியமும் வராது அப்படின்னு இங்க வந்து பகவான் வந்து அர்ஜுனனுக்கு மட்டும் இல்ல நமக்கும் வந்து இங்க வந்து சொல்லியிருக்கிறார். நான் இதோட 50th ஸ்லோகத்தோட நான் இங்க ஸ்டாப் பண்றேன். நாளைக்கு மீதி உள்ள ஸ்லோகங்களை நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.